सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरण जय जय राम राम। गोपिका जीवन स्मरण गोविंदा गोविंदा। नमः पार्वती पतये हर हर महादेव। नमः शिवगाम्यै जगदम्बिके। श्री सद्गुरुस्वामिनः जय। आञ्जनेयस्वामिनः जय। सदाबालरूपापि विघ्नद्रिहन्त्री महादन्तिवक्त्रापि पञ्चास्यमान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चन्द्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्यकवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दळी। काहमाक्ष्याः करुणाकटाक्षलघरी। काहमायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे। सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं। नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः। गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा। भासमाना असमाना साहा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखा वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेहे मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहम् पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले। हैहि मे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते। तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः। नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं
वाहतालये शमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆஹாரியர்க்காகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊகு நிறைச்சுவர் வைத்து கண்பு தூண்ணாட்டி உருவமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தங் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினிக்கரசே திரை கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ। சீதாலக்ஷ்மண பரத சத்ருகுண ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ। குருபவன புரேஷாய நமஹ। சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ। வாக்தேவ்யே நமஹ। ஓம் ஹனுமதே நமஹ। ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண பக்துஷ்ச ஶ்ரோத்ருணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்தி பிரதே समस्त कलिकल्मषापनोतन पटुतरे श्रीमत् रामायणे वाल्मीकि आदिकाव्ये अद्य वर्तमान कथा प्रसंगः पूर्वकथा संग्रहश्च श्री हरये नमः। ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவான் ஒரு பாணத்தால் பாலியை கீழ் வீழ்த்தினார். அந்த பாணம் யார் போட்ட பானம்னு மார்பில் தச்சிருக்கக்கூடிய பானத்தை உருவி பார்த்தா மூலகங்களுக்கும் மூல மந்திரமாக எந்த ஒரு நாமா இருக்குமோ எந்த நாமாவை ஜபம் பண்ணத்தால தன்னையே பகவான் அடிமையாக்கி கொடுப்பனோ பக்தனுக்கு ஏழு விதமான பிறவிகள்லேருந்து விமோச்சனம் கொடுக்கக்கூடிய நாமா இதுவோ அப்பேற்பட்ட ராமநாமாவை பார்த்த ஆச்சரியப்பட்ட ராமன் மூலமா எந்த விதமான ஆபத்தும் வராதுன்னு தார இடத்துல சொல்லிட்டு வந்தோமே அந்த ராமனா பாடத்து போட்டிருக்கான்னு பிரமிச்சனுக்கிற போது சுவாமி எழுத்தாமல் வந்திருக்க பகவானை பார்த்து பலவாறு கேள்விகள்லாம் கேட்குற கேள்விகள்லாம் கேட்குற போது ஒரு நார்மல் ரெஸ்பான்ஸ் அடிவாங்கி இருக்கக்கூடியவன் சாதாரணமாக எப்படி ரியாக்ட் பண்ணுவனோ அப்படி ரியாக்ட் பண்ணிருக்காரு பாலி. ஆனால் இப்படி கேள்வி கேட்டதுனால பாலியை குறையா நினச்சிடாத வால்மீகி என்ன பண்றாள் 17வது சர்க்கம் கிஷ்கிந்தா காண்டத்தில் வால்மீகி கேள்வி கேட்கறது அதில் கடைசியில் ஒரு ஸ்லோகம் சொன்னாள் இத்தேவ புக்வா பரிசுஷ்க பக்தரா ஷராபிகாதா தி வெதிதோ மகாத்மா சவீக்ஷ ராமம் ரவிசன்னிகாசம் ஷராபிகாதாத் வெதிதோ மகாத்மா பாலிய மகாத்மான்னு வால்மீகி வாக்கால் கொண்டாடி இருக்கிறதுனால நாம குறை பார்க்கப்படாது. ஏன் மகாத்மான்னு சொன்னார்
எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல தான் மகாத்மாங்கிறத முதல்ல வாரிக்கு யூஸ் பண்ணுறேன். பகவானுடைய பாணம் போய் நெஞ்சை தைச்சு வைகுண்டத்தில் ஒரு ஸ்தானத்தை இவனுக்கு ஏற்படுத்தி விட்டோனோ. நேற்றுக்கே பார்த்தோம் அதை. ராமபாணாசனோச்சித்தம் ஆஹாவகத் பரமாங்கதிம் ததஸ்திரம் தஸ்ய வீரஸ்ய ஸ்வர்கலோக பிரபாவனம் ராமபாணாசனோச்சித்தம் ஆஹாவகத் பரமாங்கதிம். பகவானுடைய கையால் மரணம் அடைஞ்சால் அவனை மகாத்மான்னு சொல்லாமல் வேறு எப்படி சொல்கிறது? அது மாத்திரம் இல்லை, கடைசி தருணத்தில் ஒருத்தன் பகவானை நினைச்சிருந்து சரீரத்தை விட்டாலே அவனுக்கு மறுபடியும் ஜென்மா கிடையாதுன்னு கீதையில் பகவானுடைய வாக்கு. அந்த காலேஜமாமேவும் யார் ஒருத்தன் கடைசி காலத்தில் என்னை ஸ்மரணம் பண்ணிட்டு சரீரத்தை விடுறானோ அந்த காலேஜமாமேவும் ஸ்மரன்முக்துவாக தேவரும் சரீரத்தை விட்டப்புறம் மறுபடியும் ஜென்மா அடையிறதில்லை, எங்கிட்ட வந்து சேர்ந்து விடுறான் சந்தேகம் ஆண்டான்னு. அந்த காலேஜமாமேவும் ஸ்மரன்முக்துவாக தேவரும் எஃப் பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்தியத்திர சம்சயா. இப்படி பகவானை நினைச்சின்றி சேர்த்து விடக்கூடியவனுக்கே மறுஜன்மா கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் பகவானை நேரடியாக பார்த்து பகவானோட சம்பாஷணம் பண்ணிவிட்டு அந்த பகவான் உங்ககிட்ட எனக்கு எந்த விதமான மனஸ்தாபம் கிடையாது, கோபம் கிடையாது, நீ பண்ண பாபத்துக்கு பரிகாரமாக இந்த தண்டனையை கொடுத்தேன்னு உன்னை சுத்தம் பண்ணுறதுக்காக மனு ஸ்மிருதியில் சொல்லியிருக்கக்கூடிய சாஸ்திரத்தை கோட் பண்ணாள் சுவாமி. சாசனாத்வா விமோக்ஷாத்வா ஸ்தேன ஸ்தேயா விமுச்சதே ராஜா து அசாசன் பாபஸ்தே ததவாப்னோதி கெல்விஷம். ஒரு குற்றவாளின்னு ஒருத்தனை ராஜாவுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா, பழைய காலத்தில் ராஜா தான் இவர் தி கம்பைன்ட் ஹெட் ஆஃப் லெஜிஸ்லேச்சர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஸ் வெல் ஆஸ் தி ஜுடிஷியரி. அதனால் ராஜாட்ட போய் நிறுத்தினா அந்த குற்றவாளி என்ன பண்ணிருக்காங்கிறத விசாரம் பண்ணி தகுந்த தடயங்களை எல்லாம் பார்த்து சரியான பிரமாணம் இல்லை, இவன் குற்றம் பண்ணலேன்னு சொன்னால் ஈ மஸ்ட் பி ஹானரபிளி எக்ஸோனரேட்டட், இல்லை குற்றம் செஞ்சுருக்கான்னு தெரிஞ்சால் சட்டப்பிரகாரம் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். சாசனாது ஒன்றும் தண்டனையானவையோ இல்லை குற்றம் பண்ணலேன்னு இவனை விடுவிச்சப்னாலையோ விமோக்ஷாதுவா. திருடனானவன் திருடன குற்றத்திலேருந்து விமோச்சனம் அடைகிறான். ஸ்தேனஸ்தேயா விமுச்சதே ராஜா ஒருத்தன் தண்டிக்காமல் இருந்துட்டானே, ஆனால் தண்டிக்காமல் குற்றம் இருக்குன்னு தெரிஞ்சு ஏதோ பட்சபாதத்தால் தண்டிக்காமல் விட்டு வச்ச ராஜாவுக்கு இந்த குற்றவாளுடைய பாப்பம் அவனுக்கு போய் சேரும். ராஜா தூ அசாசன் பாபஸ்ய ததவாப்னோதிக்கு விஷம். இதெல்லாம் நியாயத்தெல்லாம் எடுத்து சொன்னார். இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் பின்னாடி வரக்கூடிய விஷயத்தையும் சேர்த்து தான் வால்மீகி மகாத்மானு பதத்தை பிரயோகம் போட்டிருக்காள். பதினேழாம் சங்கத்தில் கடைசி ஸ்லோகத்தில் பகவான் நேரடியாக கடைசி தருணத்தில் பார்க்கக்கூடிய பாக்கியம் ஒன்றும், பகவானோட பேசக்கூடிய பாக்கியம் ஒன்றும், பகவான் கையால் மரணம் அடையக்கூடிய பாக்கியம் ஒன்றும், நாலாவதாக பகவான் விடுத்து நீ பண்ணதெல்லாம் தப்புப்பா இந்தென்ன காரணத்துக்காக நான் உன்னை வதம் பண்ணிருக்கேன்னு காட்டும் பொழுது எந்த விதமான ஒரு ஈகோ ஹேங்கப்பும் இல்லாமல் நீ சொன்னதுதான் சரீராமா நான் தப்பு பண்ணிவிட்டேன், நதோஷம் ராகவே தத்யவ் தர்மே அதிகத நிச்சயா. தர்மத்தில் தீர்மானத்தை அடைஞ்சு ராமன்ட்ட எந்த விதமான தோஷத்தையும் பாராட்டல, இந்த மாதிரி ஒரு மனோபாவம், விசாலமான மனோபாவம் யாருக்கு வரும்? அப்படி ஒருத்தனுக்கு வந்துடுச்சுன்னா அவன் மகாத்மாவா இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இத்தேவ முக்த்வா பரிசுஷ்க வக்த்ரா ஷராபிகதா வ்யதிதோ மகாத்மா சமீக்ஷ ராமம் ரவிசன்னிகாசம் தூஷ்ணீம் பபூவ அமரராஜசூனு. மௌனமானந்துட்டாள், ஏசி பேசினதெல்லாம் பேசிவிட்டு மௌனமானந்துட்டாள் அப்படின்னு பெயரேழாவது சங்கம் முடிகிறது. இந்த வாதியுடைய பெருமையை கம்பனும் ரொம்ப அழகாக எடுத்து காட்டினேன். நேத்திக்கு பார்த்த பாட்டுகள் எல்லாம் ஏசக்கூடிய பாட்டுகள். அப்புறம் பகவான் எடுத்த சமாதானம் சொன்னப்புறம் மனசு கன்வின்ஸ் ஆகி தாயன உயிர்க்கு நின்று தர்மமும் தகவும் சால்பும் நீ என நின்ற நேர்மை நெருகினின் நோக்கும் நேர்மை நாயன நின்ற எம்மால் நவையர உணரலாமோ தீயன சிந்தியாதி சிறியனை சிந்தியாதான் தீயன பொருத்தி என்றான் சிறியன சிந்தியாதான்.
தாயாரைப்போல அன்போடு நிற்கக்கூடியவன் நீ தாயென உயிர்க்கு நல்கி தர்மமும் தகவும் சால்பு. தர்மம் உன்னுடைய சுரூபமாக இருக்கு. தகவு அதாவது நேர்மை, பட்சபாதம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நேர்மை. ஷால்பு நற்குணங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட கூடியிருக்கு. நீயென நின்ற நம்பி நெருகினின் நோக்கும் நேர்மை. உனக்கு இருக்கிறா நீ ஒத்தந்தான் இருக்க முடியும், வேற ஒருத்தன் இருக்க முடியாது. நீயாக நீ நிற்கிற பொழுது நீயென நின்ற நம்பி நெருகினின் நோக்கும் நேர்மை. அப்பேற்பட்ட உன்னுடைய நேர்மையை நாயன கடந்த எம்மால் நவையற உணரலாமோ? நான் விட கீழ்த்தரமாக இருக்கக்கூட நாங்கள் உன்னுடைய பெருமையை தெரிஞ்சுக்க முடியுமா? நான் ஒரே ஒரு பிரார்த்தனை மாத்திரம் பண்ணுறேன், தீயன பொருத்து என்றாம் சிறியன சிந்தியாதாம். தீமை ஏதாவது இருந்துட்டுனா, எங்கிட்ட தோஷம் இருந்துட்டுனா அதை பொறுத்துக்கணும்ப்பா. சொந்தமன் யாருன்னா, சின்னத்தனமாக நினைக்க தெரியாதவன், ரொம்ப விசாலமான மனசு கொண்டவன் சிறியன சிந்தியாதான். ரொம்ப ஃபேமஸ் லைன் கம்பரில். இது கம்பர் வாலிக்கு கொடுக்கக்கூடிய டைட்டில் மாதிரி, சிறியன சிந்தியாதான். ஏவுகூர் வேலைவாய் நாய் அடியனேன், ஆவி போம் வேலைவாய் அறிவு தந்து அருளினாயே. மூவர் நீ, முதல்வன் நீ, முற்றும் நீ மற்றும் நீ. பாவம் நீ, தருவம் நீ, பகையும் நீ, உறவும் நீ. ஒரு பாட்டு விட்டு அடுத்த பாட்டு. எனக்கு உயிர் பிரியக்கூடிய சமயத்தில் பானம் வந்து நெஞ்சை தச்சு உயிர் பிரியக்கூடிய சமயத்தில் ஆவி போம் வேலைவாய் அறிவு தந்து அருளினாயே. உண்மையான அறிவு ஞானம் நடத்தும் இந்த இடத்துல. ஞானத்தை எனக்கு உபதேசம் பண்ணி அனுகிரகம் பண்ணியே யார் இப்படி பண்ண முடியும்? மூவர் நீ, முதல்வன் நீ, பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர் மும்மூர்த்திகளுடைய ஸ்வரூபம் நீ தான். முதல்வனாக எல்லாத்துக்கும் முன்னாடி ஆதி பரபிரம்மமாக இருக்கக்கூடிய பரமாத்மாவும் நீ தான். எல்லாம் நீ தான். இதை தவிர வேற ஏதாவது இருந்தால் அதுவும் நீ தான். முற்றும் நீ மற்றும் நீ. பாவம் நீ, தர்மம் நீ. பாவம் நீ தான், புண்ணியமும் நீ தான், தர்மம் நீ தான், அதர்மம் நீ தான். அதே மாதிரி பகையும் நீ, உறவும் நீ. பகையும் சரி, நட்பும் சரி, எல்லாமே நீ தான். இப்படியெல்லாம் வாதி பேசினான்னு கம்பர் பாட்டு எழுதுறதுக்கு ஆதாரம் என்னன்னா, அந்த மகாத்மான்னு வால்மீகி போட்ட ஒரு வார்த்தை. உடனே வாதி என்ன பண்ணாலாம், நீ பண்ணதுதான் சரி, நான் பண்ணது தப்புன்னு ஒத்துமுட்டானோ, உன் கையால் மரணமடைகிறோம்னு நினைச்சிருந்தான் தார தடுத்து கூட நான் சுக்ரீவனோடு யுத்தம் பண்ணுறதுக்காக வந்தேன். இதெல்லாம் இதுக்கு பார்த்தோம். ஒரே ஒரு விஷயம் கேட்டானாம் பகவான்கிட்ட, யாதே நரபதே விருத்திஹி பரதே லக்ஷ்மணே ஜயா சுக்ரீவே சாங்கதே ராஜன் தாஹம் துவமாதாதுமருகசி. என் குழந்தை அங்கதங்க இருக்கான், அவனை தான் எனக்கு நான் உயிருக்கு உயிராக நினச்சிட்டு இருக்கேன். அந்த அங்கதன்ட்டு நீ பிரியத்தை வைக்கணும். சரி வைக்கிறேன், எந்த மாதிரி பிரியம் வைக்கணும்னு கேட்டாளாம் சுவாமி. பரதன்ட்டு வச்சிருக்கக்கூடிய பிரியத்தை வச்சா போருமா? யாதே நரபதே விருத்திகி பரதே போராது, இன்னும் கொஞ்சம் பிரியம் வைக்கணும்னா லக்ஷ்மண்ட்டு வச்சிருக்கக்கூடிய பிரியத்தையும் சேர்த்து வைக்கட்டுமா? லக்ஷ்மணே சயா போராது, சுக்ரீவே ச சுக்ரீவன்ட்டு வச்சிருக்கக்கூடிய பிரியத்தையும் சேர்த்து, பரதன் லக்ஷ்மணன் சுக்ரீவன் மூணு பேர்த்த வச்ச பிரியத்தையும் சுக்ரீவேச்சாங்கதேராஜன்மருகசி. அப்பேற்பட்ட பிரியம் எல்லாத்தையும் இருக்கக்கூடிய பிரியத்தை சேர்த்து என் குழந்தை அங்கதன் வைக்கணும்னு சொன்னாள். ஏதன் மத்தியில் வாரி கீழே வீழ்த்தப்பட்டு விட்டாள்னு தெரிஞ்சு சாரு அங்கேருந்து துக்கத்தோடு வர ஆட்கள்லாம் போய் சொல்லியிருக்கா விஷயத்த. வரும்போது புலமில்லே வந்தாளாம். கிம் புத்திரேண சமே காரியம் கிம் ராஜ்யேன கிமாத்மனா கபிசிம்ஹே மகாபாகே தஸ்மின் நஷ்யதி பர்த்தரி. நான் இனிமே அங்கதன் அடைஞ்ச என்ன பிரயோஜனம்? ராஜ்யத்தடைஞ்ச என்ன பிரயோஜனம்? நானே உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? வானாளுக்குள்ள சிம்மத்தை போல இருக்கக்கூடிய மகாபாகியமான வாரி கீழ் விழுந்துட்டாளே. பாதமூலங்கமிஷ்யாமி தசீவாகம் மகாத்மனா யோகசு ராம பிரயுக்தேன பாஹாணேன விநிபாதிதா.
எந்த பாரியை ஒரே பானத்தால் கீழ் வீழ்த்தினாலோ சுவாமி, அந்த வாதியுடைய சரணாரவிந்தத்தையே நான் போய் சேரப்போறேன். இப்படி புலம்பின்றே வந்த ஆவ்ரஜந்தி ததர்ஷாத பதிம் நிபதிதும் புவிகி ஹந்தாரும் தானவேந்திராணாம் சமரேஷு அனிவர்த்தினாம் க்ஷேத்தாரும் பர்வதேந்திராணாம் வஜ்ராணாம் இவவாசவம் மகாவாத சமாவிஷ்டம் மகாவாதகனஸ்வதம். எப்படி இருக்கான் வாதியினாய்? பெரிய தேவர் கூட்டத்துக்கெல்லாம் தலைவனை போல, தானவர்கள் அசுரால் எல்லாரையும் போர்க்களத்தில் முன்வச்ச கால பின்வாங்காத அசுரர்கள் எல்லாரையும் நிகிரம் பண்ணக்கூடியவன். ஹந்தாரும் தானவேந்திராணாம் சமரேஷு அனிவர்த்தினான் பெரிய பர்வதங்களையெல்லாம் வீழ்த்தக்கூடிய வஜ்ராயுதத்தை போல, க்ஷேத்தாரும் பர்வதேந்திராணாம் வஜ்ராணாமி பவாசபம் மகாவாத சமாவிஷ்டம் மகாமேகனஸ்வரம். பெரிய ஒரு கார் மேகம் இடி முழக்கத்தோடு கிளம்பி வரக்கூடிய மேகத்தை போல கீழ் விழுந்திருக்காள். இந்தனுக்கு சமமான காந்தியோடு இருக்கக்கூடியவன் அது எப்படி இருந்ததுன்னா, விஷ்டுவாயுவ உபரதம் கனம் நர்தந்தம் நர்ததாம் பீமம் சூரம் சூரேண பாதிதம். பெரிய மேகமானது தன் நிலத்தில் இருக்கக்கூடிய ஜலத்தை முழுக்க கொட்டுட்டு ஜலம் மிச்சமில்லாமல் நிற்கக்கூடிய மேகத்தை போல சும்மா கர்ஜனம் மாத்திரம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவன் சூரனால கீழே வீழ்த்தப்பட்ட சூரனை பார்த்தாள். பார்த்து பலவாறு புலம்பினாள். அதீவ கலுதே காந்தா வசுதா வசுதா திபா மாஹம் கதா சுரபி யாம் காத்ரீஹி மாஹம் விகாய நிஷேபசே. என்னை விட உங்களுக்கு இந்த பூமாதேவிட்ட தான் பிரியம் ஜாஸ்தி போல் இருக்கு. உயிர் இழந்த தருணத்துல கூட என்னை விட்டுட்டு இந்த பூமியை போய் தழுவிட்டு இருக்கேடே, கீழ் விழுந்திருக்கானோ பூமியை தழுவிட்டு இருக்கான். கதாசுரபியாம் காத்ரீஹி மாஹம் விகாய நிஷேபசேகே. இப்படியெல்லாம் புலம்பின. அதுக்குள்ள சுக்ரீவனை கூப்பிட்டு வாலி, நதோஷேன அவகந்தவியாக, நான் எங்கிட்ட நீ தோஷம் பாராட்டப்படாது சுக்ரீவா, காலத்துடைய தோஷம், நான் ஏதோ ஒரு மோகம் அடைஞ்சு இப்படி செஞ்சுவிட்டேன். என் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கதனை பாரு, இந்த அங்கதன் இவன் எப்படி இருக்கான் தெரியுமா? சுகார்கம் சுகசம் விருத்தம் பாலமேனம் அபாலிஷு பாஷ்பூர்ண முகம் பசிய பூஹுமௌபதிதமங்கதுஹு. சௌக்கியத்தை அனுபவிக்க வேண்டியவன் சௌக்கியமாகவே ரொம்ப செல்லமாக வளர்க்கப்பட்ட குழந்தை. சுகார்கம் சுகசம் விருத்தம் பாலமேனம் அபாலிஷம், குழந்தை தான் ஆனால் இஸ் சைல்ட் லைக், இஸ் நாட் சைல்டிஷ். பாலமேனம் அபாலிஷம், இது அப்படிதான் இங்கிலீஷில் ரொம்ப ப்ரிசைஸாக சொல்லணும்னா அப்படிதான் சொல்லணும். குழந்தத்தனமான சேஷ்டை இல்லை, ஆனால் குழந்தையுடைய உள்ளம் இருக்கு. கண்ணு கண்ணீரமாக கீழ் விழுந்திருக்கான் பாரு. பாஷ்பபூர்ண முகம் பஷ்ய பூமௌ பதிதமங்கதம் பிராணீகி பிரியதரும் புத்திரம். புத்திரம் என் உயிரை விட இன்னும் பிரியமாக இருக்கக்கூடியவர். புத்திரம் புத்திரம் இவ உரசு, வாஸ்தவத்தை ஈண்டெடுத்த குழந்தைய போல நீ பார்க்கணும். நான் தான் ஈண்டெடுத்தேன், இருந்தாலும் புத்திரம் புத்திரம் இவ உரசம். அவன் நீதான் அவனுக்கு இனிமே ரட்சகன். நீதான் அவனுக்கு தானம் கொடுக்கக்கூடிய தாத்தாவா இருக்க போற, நீதான் அவனை ரட்சிக்கக்கூடியவனா இருப்ப, எல்லா காலங்களிலையும் நீ தான் ரட்சிக்க போற. தாராயாக ஆத்மஜஸ்ரீமானு தவதுல்ய பராக்கிரமா, தாரையுடைய பிள்ளை உனக்கு சமமான பராக்கிரமம் கொண்டவன், ராட்சசால் எல்லாரையும் யுத்தத்தில் போய் ஜெயிக்க போகிறான். இந்த அங்கதன் நீ அவனை கருணையோடு பார்க்கணும், உன் பிள்ளையாட்டமாக நினச்சிக்கணும். இப்படி சொல்லிவிட்டு இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய சுவர்ணஹாரத்தை கயட்டி சுக்ரீவன்ட்ட கொடுக்குறாள் வாதி. உதாராஹி ஸ்திதாஹ்யஸ்யாம் சம்பிரஜஹ்யாது மிருதேமயி. இந்த சுவர்ணஹாரத்துக்கு இருக்கக்கூடிய சக்தியும் லக்ஷ்மி கடாட்சமும் இதெல்லாம் நான் உயிரோடு இருக்கிற மட்டும்தான்,
உயிரோடுக்கோ வேற ஒருத்தர் கொடுத்தா அவளுக்கு அந்த சக்தி போய் சேரும். உயிர் எழுந்துவிட்டேன்னா இதோடைய சக்தியும் அழிஞ்சு போயிடுவோம். நான் உயிரோடுக்கோது கயற்றி கொடுக்குறேன், காஞ்சனியும் சுவர்ணமயமாக இருக்கக்கூடிய இந்த மாளிகை நீ கிரீச்சிக்கணும் சுக்ரீவா அப்படின்னு சொல்லிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கதனை கூப்பிட்டு நீ சமதுக்க சுகக்காதே சுக்ரீவ வசகோ பவாக சுகத்தையும் துக்கத்தையும் ஒன்றா பார்த்துட்டு நீ சுக்ரீவனுக்கு அடங்கிரு சித்தப்பாவுக்கு அடங்கிருன்னு சொன்ன. எல்லாம் சொல்லிவிட்டு சரீரத்தை விட்டு உயிர் பிரிஞ்சு விட்டு வாரிக்கு ஸ்வர்ணாரத்தை கொடுத்தாச்சு சுக்ரீவன்கிட்ட. உயிர் பிரிஞ்சு விட்டு அங்கே இருக்கக்கூடிய வானவர்கள்லாம் ரொம்ப புலம்பினாலாம். இந்த கிஷ்கிந்த முழுக்க சூன்யமாக போயிடுதே, இனிமே எந்த இடத்துல போனாலும் நமக்கு இந்த வாரியுடைய ஞாபகமாக இருக்குமே. எப்பேற்பட்டவன் தெரியுமா? ஏனதத்தம் மகத்யுத்தம் கந்தர்வேண மகாத்மனா கோலபேன மகாபாகோஹோ தசவர்ஷாணி பஞ்சசா. கோலபன் கோலபன் ஒரு கந்தர்வன் ரொம்ப பரிஷ்டனா. அந்த கோலபன் இவனோட வந்து யுத்தம் பண்ண பொழுது 15 வருஷம் யுத்தம் பண்ணிருக்காள். நைவராத்திரோ நதிவசே யுத்தம் சாந்திம் சாந்திம் உபகச்சதி. ராத்திரியா இருக்கட்டும் பகலா இருக்கட்டும் ஒரு க்ஷணகாலம் கூட விராமம் இல்லாம 15 வருஷம் யுத்தம் பண்ணி பிராப்தே துஷோடசே வருஷே கோலபோ வினிபாதிதா. 16வது வருஷத்துல கோலபன் இந்த வாதியால கீழே வீழ்த்தப்பட்டான். அப்பேற்பட்ட வீரியம் அப்பேற்பட்ட பெருமை கொண்ட வாதி கீழே விழுந்துட்டானே. இப்படியெல்லாம் புலம்புறாள் வாங்குறாள் எல்லாரும். சுக்ரீவன் ஆல்சோ இ வாஸ் ஸ்டக் பை ரிமார்ஸ். தார வந்துட்டு பேருக்கா திரும்பி வரா. திரும்பி வரபொழுது ஆஞ்சநேய சுவாமி தாரிய சமாதானம் பண்ண, சோச்சியாசோச்ச சிகம் சோச்சம் தீனம் தீனானுகம்பசே கசிய கோவானுசோச்சோஸ்தி தேகேஸ்மின் புத்புதோபமே. அப்படி கதையை சொல்லிண்டே இருக்கும்போது பெரிய வேதாந்த கருத்தை சொல்லுவாள் மகாகவிகள் எல்லாம். ராமாயணமாக இருந்தாலும் பாகவதமாக இருந்தாலும் பாரதமாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இதை பார்க்கலாம். ஆஞ்சநேய சுவாமி வாக்கால தாரிய சமாதானம் பண்ணாள். யாரை நினைச்சு நீ வருத்தப்பட்டு இருக்கே? உலகத்தில் வருத்தப்பட வேண்டியவன் ஒருத்தன் உண்டா? தேகேஸ்மின் புத்புதோபமே கஸ்ய கோவாரு சோச்சோஸ்தி. யார் யாரை நினைச்சு வருத்தப்படணும்? இந்த சரீரம் எப்படி இருக்கு தெரியுமா? புத்புதம் புத்புதம்னு சொன்னால் நீர் குமிழ், ஒரு பபுள் ஆஃப் வாட்டர். மழை பெஞ்சின்னு இருக்கிறபோது அங்கேருந்து ஒரு 2 குமிழ் ஏற்பட்டது. பூமியில் ஜலம் ஓடிட்டுருக்கு. ஒரு சின்ன குழந்தை 5-6 வயசு குழந்தைய வாசல் திண்ணையில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டுருக்கு. இந்த குமிழ் அப்படி 10 அடி போச்சு, அடுத்த வீட்டு வாசலில் வந்த உடனே உடஞ்சி போயிடுச்சு. சின்ன குழந்தையோனும் தெரியல, அழுதுன்ருக்கு. அங்கேருந்து உள்ளேருந்து அப்பா அம்மா வந்தால் என் பா அழகேன்னு கேட்டால் அழகாக இருந்தது அந்த நீர்க்குமிழ் 10 அடி போகிறதுக்குள்ள உடஞ்சி போயிடுத்து. இதுக்கு அழலாமா? இது விழுந்த உடனே, பூமியில் விழுந்த உடனே உடைய வேண்டியது. 10 அடி போச்சே, சந்தோஷம் இல்லையா? அதிகமான காலம்தான் இருந்திருக்கு. சரீரம் அப்படி தானே இருக்குது. இன்றைக்கி இருக்கா நாளைக்கு இருக்கானா இல்லையான்னு தெரியல. மறுநாள் காலத்தால் பேப்பரை பார்த்தா ஆபிச்சுரிய காலத்தில் பேர் வந்திருக்கு, ரொம்ப வேண்டிய வேளாக இருக்காள், நேற்றுக்கு பேசியிருந்தோமேங்கிற. தேகேஸ்மின் புத்புதோபமே கசியகோவானுஷோச்சோஸ்தி தேகேஸ்மின் புத்புதோபமேகே யதயம் திருஷ்ட தர்மார்த்தா சாமதான க்ஷமாபரஹா பூமிம் தர்மஜிதிம் கத்வா பூமிம் தர்மஜிதிம் லப்தா நைஹீனம் சோசிதுமர்ஹசி. சாமம் தானம் க்ஷம உத்தம குணங்களோடு இருந்த வாலி தர்மத்தால் ஜெயிக்க வேண்டிய லோகத்துக்கு போய் சேர்ந்துட்டார். தர்மத்துடைய சூக்ஷம் என்னன்னு சுவாமி சொல்லி தெரிஞ்சுட்டார். திருஷ்ட தர்மார்த்தா அதனால இனிமே தர்மத்தை தெரிஞ்சுட்டு ஒருத்தன் புண்ணியலோகம் போய் சேர்ந்துட்டாள். தர்மத்தால் அடைய வேண்டிய லோகத்தை அடைஞ்சுட்டாள். இனிமேல் அவனை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. அது மாத்திரம் இல்லை, சம்ஸ்காரிய ஹரிராஜ்ச அங்கதச்ச அபிஷ்யதாக சிம்மாசனகதம் புத்திரம் திருஷ்டுவா. வாலிக்கு சம்ஸ்காரம் பண்ணணும், அங்கதனுக்கு யௌவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும். சிம்மாசனத்தில் அங்கதன் உட்காரத்தை பார்த்தா நீ வருத்தத்தை விட்டுடுவே, நீ சந்தோஷப்படுவே அப்படின்னு ஆறுதல் சொன்னார். அதுக்கு தார சொன்னாலாம் உருவது அங்கத பிரதிரூபான ஏகதா. அங்கதனை போல ஒரு 100 பிள்ளைகள் இருந்தாலும் கூட இந்த மிருதஸ்யாப்பிய வீரஸ்ய
காஹாத்திர சம்ஸ்லேஷனம் வரும். அங்கத பிரதிரூபானாம் ஏகதா புத்திராணாம் ஏகத சதம். நூறு பிள்ளைகள் அங்கதன போல் இருந்தா கூட உயிரோடு இருந்தாலும் உயிர் இழந்திருக்கக்கூடிய வாதியை போய் நான் அவருடைய சரீரத்தை ஸ்பர்ஷம் பண்ணிவிட்டா உயிர் போன சரீரத்தை ஸ்பர்ஷம் பண்ணால் அதுக்கு ஈடாகாதே. நூறு பிள்ளைகள் இருந்தால் ஈடாகாதே. மிருதஸ்யாப்ய வீரஸ்ய காத்திர சம்ஸ்லேஷனம் வருகு. முள்ள தாரைய சமாதானம் பண்ணி உள்ள அழைச்சிட்டு போனாள். மறுபடியும் திரும்பி வரப்போறாள் தாரை. வாதி உயிரிழந்து விட்டான்னு தெரிஞ்ச உடனே சாரை புலம்புறாள். இந்த கிஷ்கிந்த முழுக்க துடிக்கிறது. அஸ்யாம் மகிஷ்யாம் இந்த தாரை இப்படி புலம்பிட்டு இருக்கா. சோகத்தால் ஒரேடியாக பாதிக்கப்பட்டிருக்கு இந்த கிஷ்கிந்தையானது. அங்கதனும் ரொம்ப சந்தேகத்தோடு இருக்கா. நராமராஜ்யே ரமதோ மனோமே. சுக்ரீவன் ஒரு சர்க்கம் முழுக்க புலம்புறாள். பல ஸ்லோகங்கள். எனக்கு ராஜ்யத்தில் போய் மனசு ஈடுபடலை. நான் குரோதாத் அமர்ஷாது, நான் கோபத்தாலேயோ துவேஷத்தாலேயோ ஏதோ ஒரு காரணத்தால் அண்ணாவுடைய மரணத்துக்கு காரணமாக போயிட்டேனே. இப்படி இருக்கக்கூடிய எனக்கு இனிமே எனக்கு என்ன கதி இருக்குது? சத்கதி ஏதாவது உண்டா? சுதீவிரமிக்ஷ்மா குகுமாரதப்சே. ரொம்ப மனசு துடிக்கிறது. தர்மச்ச ஆர்யபாவச்ச. வாதி தன்னிடத்துல ஒசந்த தன்மைகளை எல்லாம் எடுத்து காட்டிவிட்டேன். தர்மத்துக்கு இருப்பிடமாக ஆர்ய பாவத்துக்கு ஒசந்தவர்களுடைய தன்மைக்கெல்லாம் இருப்பிடமா இருக்க. காம குரோதச்ச அமர்ஷ்ச கபித்வஞ்சமயா கிருதம். நானும் காமத்துக்கும் கோபத்துக்கும் குரங்கு தன்மைக்கு மாத்திரம் எடுத்துக்காட்டா இருக்கானே. பாப்மானமிந்திரஸ்ய மகீஜகஞ்ச விரக்ஷாஸ்ச காஹமம் ஜகுருகு ஸ்திரியஸ்ச. முன்பு ஒரு சமயத்தில் இந்திரன் விருத்திரனை வதம் பண்ண பொழுது அவனுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை நாலு பாகங்களாக கால் கால் பங்காக பிரித்து கொடுத்தாள். பூமிக்கு ஒரு கால் பங்கு, ஜலத்துக்கு ஒரு கால் பங்கு, மரங்களுக்கு ஒரு கால் பங்கு, ஸ்திரீகளுக்கு ஒரு கால் பங்கு கொடுத்தாள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாகா மிருகஸ்ய பிரதிபத்துமிச்சன்னு பாப்மானமேனும் என்னுடைய பாபத்தை யார் கிரிக்க போறா? இந்தனுடைய பாபத்தை நாலு பேர் கொடுத்தா, இந்தன் கொடுத்தா, வாங்கி கொடுத்தா, வரம் கொடுத்தார் ஒவ்வொருத்தருக்கும் அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக. இதன் சரித்திரங்கள்லாம் பாகவதத்திலையும் பாரதத்திலையும் விஸ்தாரமாக இருக்கு. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சரித்திரம். இப்போ நாம் அதை பிரவேசம் பண்ண வேண்டாம். அந்த பாபத்தை வாங்கிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரம் கொடுத்தாள். நான் சாதாரண குரங்கு, எனக்கு என்னுடைய பாபத்தை யார் வாங்கிப்பா தெரியலையே. நெய்வார்கமருகாமி, எனக்கு இந்த சன்மானம் எதுவுமே எனக்கு அருகதை இல்லை. நயவராஜ்யம் குதகே வராஜ்யம். இந்த மாதிரி அதர்மயுக்தம் குலநாசயுக்தம் ஏகவம் விதம் கர்ம கிருத்வா இந்த சன்மானம் எனக்கு அருகதை இல்லை. ராஜ்யத்தை வாங்கிக்கிறதுக்கோ யுவராஜ்யத்தை வாங்கிக்கிறதுக்கோ அருகதை இல்லை. ரொம்ப அதர்மமாக குலத்தை அழிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு அதர்மத்தை நான் பண்ணிவிட்டேனே. ராமா, நான் ஒன்று சொல்கிறேன். சோகம் பிரவேக்ஷாமி சுதீப்தமக்னிம் பிராஹத்ராச்ச புத்ராச்ச பிராத்ராச்ச புத்திரேண சசம் சக்கியமிச்சன்னு இமே விசேஷந்தி ஹரிப்ரவீராக. நான் என்னுடைய பிராத்தாவோடு சேர்ந்து இருக்கிறதுக்காக இந்த கொதிக்கக்கூடிய நெருப்பில் போய் பிரவேசம் பண்ண போகிறேன். உன்னுடைய பத்தி யார் உன்னோட சேர்த்து பார்ப்பான்னு கவலைப்படாது. இவா எல்லாரும் என்னுடைய வாழ்ந்த வீரர்கள் தான் இருக்க. இமே விசேஷந்தி ஹரிப்ரவீராக. உனக்காக என்னுடைய உத்தரவு கட்டுப்பட்டு இந்த வான வீரர்கள் எல்லாரும் தேடி சீதையோடு உன்னை சேர்த்து வைப்பேன். நான் உயிரை இழந்துவிடுறேன். இப்படியெல்லாம் புலம்பக்கூடிய சுக்ரீவனுடைய வாக்கை கேட்டு சஞ்சாத பாஷ்பா பரவீரகந்தா ராமோ முகூர்த்தம் விமனாபூவா. சுவாமிக்கு கண்ண கண்ணீர் வந்துவிட்டாம். என்ன பண்ணால், புறத்தியாருடைய வீரியத்தெல்லாம் ஜெயிக்கக்கூடிய பிரபுவாக இருந்தாலும் ஒரு முகூர்த்தம் மௌனமாக தலை குறிஞ்சு அப்படி நின்னாலாம். சஞ்சாதபாஷ்பா பரவீரகந்தா ராமோ முகூர்த்தம் விமனாபபூவா. இப்பத்தார மறுபடியும் ரெண்டாவது முறையாக வராள்.
ரெண்டாவது முறையாக வரும்பொழுது இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய மகாரத்தை காணறதுக்கு இல்லை. ஆனால் அதெல்லாம் பின்னாடி தான் வரும்போது, முதல்ல ராமனை பார்த்தாள், முன்னாடி வந்தபொழுது தன்னுடைய பர்த்தாவை மாத்திரம் பார்த்துட்டு போயிட்டாள். கழுத்தில் ஹாரம் இருந்தது, உயிர் இன்னும் பெரியதை கீழே வீழ்த்தப்பட்டிருக்கான். வீழ்த்தினவன் யாருங்கிறது அப்போ பார்க்கல, இப்போ தான் முதல்ல பார்க்க போகிறாள் ராமனை. முதல்ல பார்த்த உடனே இவன்தான் ராமன் தெரிஞ்சு நூட்டாளாம். அதிர்ஷ்டபூர்வம் புருஷ பிரதானம் அயம் சகா குஸ்தி பிரஜக்யே, ரொம்ப வசந்த ஸ்லோகம் இது. உபனிஷத்துடைய சாரத்தை முழுக்க அர ஸ்லோகத்தை சொல்லிவிட்டாள். அதிர்ஷ்டபூர்வம் புருஷ பிரதானம், முன்னாடி பார்க்கல, பார்த்த உடனே வேற யாருன்னு சொல்லிக் கொடுக்கல. இவர் தான் ராமன், இவர் தான் லக்ஷ்மணன், யாரும் சொல்லிக் கொடுக்கல. பார்த்த மாத்திரத்துல இவர் தான் ராமன் தெரிஞ்சு போயிடுதான். அயம் சகா குஸ்த இதி பிரஜக்யேஹே, அதாவது பிரம்மத்தை ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும்னா வேற ஒருத்தர் சொல்லி கொடுத்து தெரிஞ்சுக்க முடியாது. பிரம்மத்துக்கு போக வேண்டிய வழியை வேணா யாராவது காட்டலாம், வேணா அதானே பண்ணுறது, பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழியை காட்டுறது. ஆனால் இதுதான் பிரம்மம்னு சுட்டி காட்டாது. அதனால்தான் பிரம்மத்துக்கு அநிர்தேசியம்னு பேர். நிர்தேசம்னா சுட்டி காட்டுறது, அநிர்தேசியம்னா சுட்டி காட்ட முடியாதது எதுவோ அதுக்கு தான் அநிர்தேசியம். அதுக்கு ரெண்டு காரணங்கள், எல்லாமே பிரம்மம், சர்வம் கல்விதம் பிரம்மான்னு சாஸ்திரம். அப்போ இது பிரம்மம்னு ஒரு வஸ்துவை சுட்டி காட்டினா, அந்த மாதிரி இல்லாமல் வேற ரூபத்தோட வேற ஆக்கிருத்தியோடு இருக்கக்கூடிய ஒரு வஸ்துவை இது பிரம்மம் இல்லைன்னு இன்ஃபர் பண்ண முடியாயிடுமோனோ, அது சரியில்லை. எல்லாமே பிரம்மங்கிறதுனால ஒன்றை மாத்திரம் பிரம்மம்னு சுட்டி காட்ட முடியாது. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், சுட்டி காட்டுறதுக்கு எப்போதுமே குறைஞ்சது ஒரு ரெண்டு பேராவது வேணும். சில சமயத்தில் மூணு பேர், ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ பேஷண்டா, மூணாவது ஒருத்தர் வந்தார். அந்த மூணாவது நபர் இந்த பேஷண்ட் இருக்கிற ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு நல்லா பரிச்சயம், ஒருத்தருக்கு தெரியாது. தெரியாதவருக்கு தெரிஞ்சவர் தன்னுடைய ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்தி, இன்னார் சந்திங்கோ, அவரை மீட் மிஸ்டர் சோயன்ஸோ அப்படின்னு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். சில சமயத்தில் நாமே நம்மையே அறிமுகப்படுத்திக்க முடியாது. எங்கேயோ ட்ரெயினில் அப்பர் மட்டத்தில் போய் படுத்துட்டுருக்கான். அன்னைக்கின்னு டிடிஸ் நிறைய பேர் கேஷுவலி போட்டுட்டா போட்டுருக்கு. ஒரே டிடிக்கு மூணு கோச் கொடுத்துட்டா செக் பண்ணுறதுக்கு. ரெண்டு கோச்சை முடிச்சுட்டு மூணாவது கோச்சாக நம்ம கோச்சுக்கு வந்தால் ராத்திரி ஒரு மணி எல்லோரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிற போது அங்கேயிருந்து தட்டி, இந்த சுந்தர்குமார் யார் அப்படின்னு கேட்பேன். நான் தான் சுந்தர்குமார்னு சொல்லி ஆகணும், அங்கே அறிமுகப்படுத்தினாகணும். நான் என்னை பற்றி சொல்லிக்க மாட்டேன்னு பேசாமல் தயங்கி நின்ன ராத்திரி ஒரு மணிக்கு ஊர் பேர் தெரியாது, ஏதாவது ஒரு சின்ன ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டு போயிடுவேன். நான் தான் சுந்தர்குமார்னு சொன்னால் போகாது, அதுக்கு ஃபோட்டோ ஐடென்டிட்டியும் காட்டணும், பிரமாணம் காட்டணும். நான் யார் அப்படின்னு வேற ஒருத்தர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கணும்னா, தெரியாதவர் ஒருத்தர் தெரிஞ்ச ஒருத்தர் தன்னையே அறிமுகப்படுத்திக்கிறார், ரெண்டு பேர் மினிமம் போகணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னா, உபன்யாசம் ஆரம்பித்த புதுசில் கிட்டத்தட்ட 50 வருஷம் முன்னாடி பம்பாயில் உத்தியோகமாக இருந்தேன். உத்தியோகம் முடிஞ்சு அவள் ஃபோனில் ஏதோ பேசி தீர்மானம் பண்ணிட்டா உபன்யாசத்தை, நான் வரேன்னு நானும் ஒத்துக்கிட்டேன். ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே நேராக அந்த உபன்யாசம் பண்ண வேண்டிய இடத்துக்கு போனேன். கையில் மாற்றி வேஷ்டி இருக்கும், வேஷ்டியை மாற்றிட்டு பிரம்மச்சாரியப்போ சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே யாரோ வயசான பாட்டுகள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கா. அப்போ தான் முதல்ல அந்த இடத்துல உபன்யாசம் பண்ணுறேன். யாரோ ஒரு பையன், சின்ன பையன்னு சொல்கிறா, கிருஷ்ணதீரா சொல்ல போகிறானா, இன்னும் வந்து சேர்ந்த பாடே இல்லையே, எப்போ வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறானோ தெரியலையே. டைத்துக்கு ஆரம்பிச்சுட்டேன், அது வேறு விஷயம். அப்புறம் அவள்கிட்ட நான் சந்தியாவது முடிஞ்சப்பறம் நான் தான் சுந்தர்குமார் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்க முடியாது. அதுவாவது ஆரம்ப காலம் யாருக்குன்னு தெரியாது. சமீபத்தில் சில வருஷங்கள் முன்னாடி நிறைய உபன்யாசங்கள்லாம் பண்ணி ஓரளவுக்கு தெரிஞ்சப்பறம் பாகசப்தாகம் ஒரு இடத்துல பண்ணியிருந்தேன். வாசலில் போர்டு போட்டிருக்கா, பாகசப்தாகம் பை பி சுந்தர்குமார் போர்டெல்லாம் இருக்குது, கொட்டை எழுத்துல இருக்குது, நிறைய பேர் கேட்டுருக்கா. உபன்யாசம் முடிஞ்ச உடனே அங்கேருந்து ஒருத்தர் வந்தார், சார் சுந்தர்குமார் யாருன்னு என்னையே கேட்டார். நான் தான் சுந்தர்குமார்னு சொல்ல முடியாது வந்துடுச்சு. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா யூ ஷுட் நாட் டேக் பப்ளிக் ரெக்கக்னிஷன் ஃபார் கிராண்டட். ஒன்று யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுட்டு தான் பழகணும். இதை பகவானே காட்டிருக்கார் மூச்சுக்குந்தன் விஷயத்தில். வதந்தி வாசுதேவேதி வசுதேவ சுத்தம் கிமா, தான் யாருன்னு அறிமுகப்படுத்திருந்தார் மூச்சுக்குந்தன்ட்ட. என்ன வசுதேவருடைய பிள்ளை வாசுதேவன் சொல்லுவா அப்படின்னு சுவாமியே அறிமுகப்படுத்தின்றாருன்னு பாகவதத்தில் இருக்குது. அதனால் குறைஞ்சது ரெண்டு பேராவது வேணும், ஒருத்தர் சொல்கிறதுக்கு ஒருத்தர் கேட்டுக்கிறதுக்கு. ஆனால் பிரம்மத்துடைய விஷயத்தில் அந்த ரெண்டாவது வஸ்துவே இல்லை. ஏகமேவ அத்விதீயம் பிரம்மா, ரெண்டாவது வஸ்துவே இல்லை. யார் யாரை சுட்டி காட்டுவா, யார் யாருக்கு அறிமுகப்படுத்தி வைப்பா,
அதனால்தான் அனிர்தேசம், சுட்டி காட்ட முடியாத ஒரு பிரம்மம். அதை வேறொருத்தர் சுட்டி காட்ட முடியாது. ஆனால் பார்த்த மாத்திரத்திலேயே தானா இன்ட்யூட்டிவிலி யூ வில் நோ, பிகாஸ் ஈஸ் யுவர் ரியல் செல்ஃப். இன்ட்யூட்டிவிலி யூ வில் நோ. அதான் அயம் சகா குத்ஸ்தி பிரஜஜே அதிருஷ்டபூர்வம் புருஷ பிரதானம் அயம் சகா குத்ஸ்தி பிரஜஜே. திருஷ்டமாத்திரே புனகா உரு புருஷார்த்தாத்மகம்னு முதல் ஸ்லோகத்தை சொன்ன. சாந்திரானந்தா விபாபாக சரசம் அபிஜகு துவத்கிருதானி ஸ்மிருதானி பிரதமம் உபகதே புண்ணியகாலே ஜனுகாக சாந்திரானந்தா விபாபாக சரசம் அபிஜகு துவத்கிருதானி ஸ்மிருதானின்னு பகவான் கிருஷ்ணாவதாரத்தில் மதுரையில் பிரவேசம் பண்ண பொழுது புண்ணியம் பண்ணவாளுக்கெல்லாம் இதம் பிரதமம் உபகதே புண்ணியகாலே ஜனுகாக, முதன் முறையாக பார்த்த உடனே இவன் தான் கிருஷ்ணன் தெரிஞ்சு விட்டான். பிரம்மத்துடைய விஷயம் எப்போது அப்படிதான், வேற ஒருத்தர் சொல்லி கொடுத்து காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை தைத்திரிய உபனிஷத்துடைய மூணாவது பிரஷ்னத்தில் பிருகுவல்லியில் ரொம்ப அழகாக அடித்து காட்டினேன். பிருகுன்னு ஒரு பிரம்மச்சாரி, வருணன் என்ற மகர்ஷியுடைய பிள்ளை. அந்த பிரம்மச்சாரி அப்பாவிடத்தில் போய் கேட்டார், நான் பிரம்மத்தை தெரிஞ்சுக்கணுமே என்னமா தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டார். பிருகுர் வைவாருணிகி வருணம் பிதனம் உபசசாரா அதீகி பகவோ பிரம்மேதி. நீ போய் தபஸ் பண்ணுப்பா, எதுலேருந்து இந்த உலகங்கள்லாம் வரதோ, எதனால் உலகங்கள்லாம் இயங்கி கொண்டிருக்கோ, எதில் போய் இந்த உலகங்கள்லாம் திரும்பி லயமடைவோம், அதுதான் நீ தேடக்கூடிய பிரம்மம். தபஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோன்ற இவர் போனார். பல வருஷங்கள் தபஸ் பண்ணார். ஒரு முடிவுக்கு வந்தால் இந்த முடிவு சரியா இல்லையா அப்படின்னு கன்ஃபர்மேஷனுக்காக தகப்பனாக்க வந்த. நான் தெரிஞ்சு விட்டேன், அன்னம் தான் பிரம்மம். ஏன்னா அன்னம் எல்லா இடத்துலையும் இருக்குது. அன்னம்னா சாதம்னு மாத்திரம் அர்த்தம் இல்லை. சாப்பிடக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் எனி கைண்ட் ஆஃப் ஃபுட், அதுக்கு அன்னம்னு பேர். அதனால் அன்னந்தான் பிரம்மம் நான் முடிவுக்கு வந்துட்டேன். நீ சரியாக தெரிஞ்சுக்கலேன்னு சொல்லலைப்பா, நீ சரியாக தெரிஞ்சு விட்டேன்னு சொல்லலை, நீ மறுபடியும் தபஸ் பண்ணுன்னு நினச்சிட்டேன். தபசா பிரம்ம விஜிஜாசஸ்வ தபோ பிரம்மேதி சதபோ தப்யதா சதபஸ்தப்வா. மறுபடியும் சில வருஷங்கள் தபஸ் பண்ணிவிட்டு பிராணந்தான் பிரம்மம்னு முடிவுக்கு வந்து அப்பாவிடத்தில் ஆமோதனத்துக்காக வந்த. மறுபடியும் தபஸ் பண்ணுன்னு அனுப்பினாள். மூணாவது முறை தபஸ் பண்ணிவிட்டு மனஸ்தான் பிரம்மம்னு முடிவுக்கு வந்த. மறுபடியும் தபஸ் பண்ணுன்னு அனுப்பினால் நாலாவது முறை தபஸ் பண்ணி பல வருஷங்களுக்கு அப்புறம் விஜயானந்தான் பிரம்மம்னு முடிவுக்கு வந்த. திரும்பி வந்தார் அப்பாவிடத்தில், மறுபடியும் தபஸ் பண்ணுன்னு அனுப்பினார். இப்போ அஞ்சாவது முறையாக தபஸுக்கு போன குழந்தை பல வருஷங்கள் தபஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஆனால் இது மட்டும் நாலு சந்தர்ப்பங்களில் தான் அடைஞ்ச முடிவு சரியா இல்லையான்னு அப்பாவுடைய ஆமோதனத்துக்காக திரும்பி வந்தாரோனோ இப்போ திரும்பி வந்தார்னு கதை இல்லை. ஏன்னா உள்ளதை உள்ளபடி பிரம்மத்தை பிரம்மமாக தெரிஞ்சு விட்டார். நிஜஸ்வரூபத்தை தெரிஞ்சிருந்தவனுக்கு வேற ஒருத்தருடைய ஒரு கொலாபரேஷன் தேவையில்லை. ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். வாட் வி நோ டு பி ட்ரூ ஃப்ரம் அவர் ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கேன் நெய்தர் பி கான்ட்ரடிக்டட் நார் டஸ் இட் ஸ்டாண்ட் இன் நீட் ஆஃப் கொலாபரேஷன். அதை மறுத்து இது இல்லைன்னு யாரு சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நம்ம அனுபவத்தில் சத்தியம் தெரிஞ்சு போயிடுதே, இது சத்தியம்னு வேற ஒருத்தர் ஆமோதனம் பண்ணி கொலாபரேட் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் உலகம் ஆரம்பித்ததுலேருந்து இன்னி மட்டும் எத்தனையோ ஞானிகள் மகான்கள் வந்திருக்கா. எந்த மகானும் ஞானம் வந்த மகான் வேற ஒரு மகானிடத்துல போய் எனக்கு ஞானம் வந்துருத்தா அப்படின்னு ஒரு அப்ரூவலுக்காக போயிருந்தாள்னு எங்கேயாவது உண்டா? கிடையாது. அந்த மாதிரி இந்த பிருகுவும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். திரும்பி அப்பாவிடத்துல வரல ஆமோதனத்துக்காக. அவர் எப்படி தெரிஞ்சின்றார், அஞ்சாவது முறையாக எப்படி தெரிஞ்சின்றார், இது ரொம்ப பிரசித்தமான ஆசீர்வாத தஷினி பஞ்சாசத்னு சங்கீதையில் வரக்கூடிய பாகங்களாக இருந்தால் 50-50 பதங்களாக பஞ்சாசத்து பிரிச்சிருக்கா. அதான் பஞ்சாதின்னு கலோக்கியலாக வந்துடுத்து. இது வந்து ஷாக்கையில் வரக்கூடியது, உபனிஷத்தில் வரக்கூடியது. 10-10 வாக்கியங்களாக சேர்த்து விட்டுருக்காள் தர்ஷினின்னு பேர். ஷாக்கையில் ரொம்ப பிரசித்தமான ஆசீர்வாத தர்ஷினி. ஆனந்தோ பிரம்மே திவ்ய ஜனநாத் ஆனந்த தேவ கல்விமானி பூத நிஜாயந்தே ஆனந்தே நஜாதா நிஜீவந்தி ஆனந்தம் பிரயந்தியவிசம் விஷந்தீதி சைஷாபார்கவீமருணி வித்யா பரமே வியோமன் பிரதிஷ்டிதா
யஏவம் வேத பிரதிதிஷ்டதி அன்னமானநாதோ பவதி மகான் பவதி ப்ரஜயா பசுபிர் ப்ரஹ்ம வர்ச்சசேனா மகான் கீர்த்தியா. குழந்தை போனவன் திரும்பி வரலேன்னு அப்பாவுக்கு தான் கவலை. தேடிட்டு போனார். தேடிட்டு போனால் இவர் ஒரே அடிக்காக சாமகானம் பண்ணியிருக்கார். தன்னை மறந்து பிரம்மத்துடைய அனுபூதியை ஏ தத் சாமகாயன் ஆஸ்தே அகமன்னம் அகமன்னாதோ அகமன்னாதோ அகமன்னாத அகமஸ்மி பிரதமஜாருதாஸ்ய பூர்வம் தேவேப்யோ அமிர்தஸ்யநாபாயி யோமாததாதி சகிதேவமாவாஹ அகமன்னமன்னமதந்தமாத்மி அகம் விஸ்வம் புவனமப்யபவாம் சுவர்ணஜோதி ஏவம் வேத இத்யுபநிஷத். அப்படின்னு இந்த பிருகுடைய சரித்திரத்தை ரொம்ப அழகா மொத்தமாக இந்த பிருகுவதியை முழுக்க 5 நிமிஷத்தில் பாராயணம் பண்ணலாம். சின்ன பிரச்சனைதான், பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கார். எப்படி தானே தன் தபஸால பிரம்மத்தை தெரிஞ்சின்றாரோ பிரபு, அந்த மாதிரி தான் எல்லா பெரியவாளும் தெரிஞ்சுட்டு இருக்கா. பகவானை தரிசனம் பண்ண உடனே இவர் தபஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த தார பகவத் தரிசனத்தால பகவானுடைய கட்டாட்சத்தால திருஷ்டமாத்திரே புரக புனகா ஒரு புருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம்னு பட்டத்திரி சொன்னாரோனும். பகவான் பார்த்துட்டான்னா உடனே மோட்சஸ்வரூபமா அவன் உணரும்படியான அனுகிரகத்தை பண்ணிடுவார். அப்படி உணர்ந்து அதிர்ஷ்டபூர்வம் புருஷ பிரதானம் அயம் ச காகுஸ்தி பிரஜக்யே உடனே ஸ்தோத்திரம் பண்ணாலாம். பர்த்தாவை அடித்து கீழே வைத்திருக்கக்கூடிய பிரபுவை வெயனம் என்று வந்தவள் வாழ்த்தினாள். இங்கிலீஷ் போயிட் சொன்னால் தோஸ் ஹூ கேம் டு ஸ்காஃப் ரிமெயின் டு ப்ரே அப்படின்னு வில்லேஜ் பீச்சர்ல ரொம்ப பிரசித்தமான வரி. மகா பெரியவா விஷயம் அப்படிதான், பெரியவாழ்கிட்ட துவேஷம் கொண்டவா கூட உண்டு. இந்த மாதிரி நினைச்சே பார்க்க முடியாது. பெரியவா ஒரு பீட்டாதிபதி இல்லை. இந்த காஞ்சி மட்டும் பகவத் பாதாளுடைய சம்பிரதாயத்தை வந்தது இல்லை. இப்படியெல்லாம் சொல்லி ஒருத்தர் புஸ்தகம் எழுதினா பெரிய பண்டிதர். பெரியவாழ்க்கையே கொண்டு போய் புஸ்தகத்தை வச்சார். பெரியவா ஒன்றும் சொல்ல, உனக்கு இந்த புஸ்தகம் எழுதணும்னு தோணித்தான்னு கேட்டேன். அவ்வளோதான். ஏதோ பிரசாதம் பழத்தை கொடுத்து அனுப்பிச்சுட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு இவருக்கு பெரிய மலை போல ஒரு இடி. 25 வயசுல ஒரு புள்ளை ஏகபுத்திரன் வடக்குல இருக்கிறபோது பகவான் போய் சேர்ந்துட்டான். பல பந்துக்கள்லாம் அங்கே போனான் வடக்குல இவரை உபச்சாரம் கேட்கறதுக்கு கூட இருந்து சகாயம் பண்ணுறதுக்கு. அதுல தீட்டு இல்லாத ஆசோசம் இல்லாத யாரோ ஒருத்தர் 2 பேர் காஞ்சிபுரம் வந்து பெரியவாழ்கிட்ட இந்த மாதிரி இன்னாருக்கு புத்திர சோகம் வந்து கொடுத்துன்னு சொன்ன உடனே பெரியவா ரொம்ப அனுதாபத்தோட, யாருக்கும் வரப்படாது, புத்திர சோகம்தான் ரொம்ப கடுமையான சோகம், அவன் சம்ஸ்கிருதம் நன்னா தெரிஞ்சவான் நான் சொன்னேன்னு சொல்லு, பாகவதத்தனம் கொஞ்சம் படிக்க சொல்லு, மனசாந்தி ஏற்படும் சொல்லி அனுப்பிச்சாள். அவன் அப்படியே போய் வடக்கில் போய் அந்த புத்திரனை இழந்த பிதாட்ட போய் சொன்னாள். அழுதுவிட்டாள். இதை கேட்டு பெரியவா கிடையாதுன்னு நான் புஸ்தகம் எழுதினேன். எனக்கு பெரிய ஒரு துக்கம் வரக்கூடிய சமயத்தில் எனக்கு ஆறுதலுக்கு வழி சுற்றி இருப்பாள். 13 நாள் காரியத்தை முடிச்சுட்டா நேராக வண்டியை பிடிச்சி மெட்ராஸ் வந்து காஞ்சிபுரம் போய் பெரியவா சரணத்தில் சரணாகிறது தான். தோஸ் ஹூ கேம் டு ஸ்டாஃப் ஸ்காஃப் ரிமைன் டு ப்ரே. இது பெரியவா விஷயத்தில் ரொம்பவே சத்தியம். ஒருத்தர் பெரிய ஒரு வேதமண்டிதர் இப்போ இல்லை, பகவான்கிட்ட போய் சேர்ந்து விட்டார். நான் சொல்கிறது 10 வருஷம் முன்னாடி, நான் அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதே 30 வருஷம் முன்னாடி இருக்கும். அவரே எனக்கு சொன்னது. அவர் எங்கள் அப்பாவோட வயசில் பெரியவர். அவர் பெரிய பண்டிதரோனும் அவள் பக்கத்து கிராமத்தில் அவள் பந்துக்களுடைய கிராமத்தில் தெளிவாக விஜயம் பண்ணுறாள். இவர் வேணும் அத்தியனம் பண்ணிருக்காருங்கிறதுனால நீங்கள் வந்து பூர்ண கும்பம் கொடுங்கோரு கூப்பிட்ருக்காள். இவர் பெரியவாள் அவ்வளோ மதிக்கலை. ஒரு சன்னியாசிக்கு எதுக்காக பல்லக்கு பெரியவா பல்லக்கில் போயிருந்த காலம். நான் இன்ட்ராக்ட் பண்ணது 30 வருஷம் முன்னாடி, அதுக்கும் பல வருஷங்கள் முன்னாடி. பல்லக்கில் போயிருந்த காலம் மனுஷன் தூக்கணுமா என்ன சன்னியாசி அப்படின்னு மனசு இருந்திருக்கு. இருந்தாலும் பந்துக்கள் நிர்பந்தத்துக்காக அந்த கிராமத்துக்கு போயிருக்கார், பூர்ண கும்பம் வச்சுருக்கிறார். பெரியவா மேனால வந்து இறங்கின உடனே வேற ஒருத்தர் ஒரு வைதிகர் அங்கே பூர்ணகுமி சென்றிருக்கார். அவர் பூர்ணகுமத்தை முதல்ல ஸ்வீகரிச்சுட்டான் பெரியவா. இவருக்கு சூரியன்னு பட்டு போயிடுச்சு. நான் இவா சன்னியாசி இல்லைன்னு நினைச்சேன். அதனால தான் பூர்ணகும்பம் கொடுக்கறதுக்கு பாக்கியம் இல்லாமல் போயிடுச்சு.
இவா சாதாரணமான சன்னியாசி பீட்டாதிபதி இல்லை, பரமேஸ்வர ஸ்வரூபம்னு அவருக்கு மனசில் பட்டு போயிடுச்சு. அடுத்த ஊர் கேம்ப் போகிறபோது என்ன பண்ணார், ஒரு 9 ஸ்லோகங்கள் பெரிய பண்டிதரோனும் 9 ஸ்லோகங்கள் பெரியவா மேல எழுதி பெருவாழ்கிட்ட போய் இயம் நவரத்னமாலிகா அப்படின்னு சம்ஸ்கிருத்திலேயே சொல்லி அர்ப்பணம் பண்ணாராம். நவரத்னமாலை பெரியவாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிருக்கேன். அதுக்கு பெரியவா பதில், தாரணே அனர்ஹா, நவரத்ன மாலையை தரிக்கிறதுக்கு எனக்கு அருகதை கிடையாதுங்க. சன்னியாசிக்கு ஏது நவரத்ன மாலை, சொர்ண மாலை ஏது, தாரணே அனர்ஹா. அப்படியே காலில் விழுந்து சரணாகி இது பண்ணிவிட்டார். அவரே கிட்ட சொன்னார், இந்த மாதிரி பெரியவாளுடைய கிருப்பையாளர் தடுத்து ஆட்கொண்டதுன்னு சொன்னார். அந்த மாதிரி எத்தனையோ பேர் பகவானுடைய தரிசனத்துக்கு முன்னாடி சந்தேகப்பட்டு இருப்பாள், தரிசனம் கிடைச்ச உடனே ஒரேடியா ஒரு க்ஷணகாலம் போருமே மனசை மாற்றி நாஸ்திகனா இருக்கக்கூடிய நாஸ்திகனா மாத்திரத்துக்கு பிரபு சர்வேஸ்வரன் ராமன் நேரம் வந்திருக்காள். பிரபுவுடைய கட்டாட்சம் பட்ட உடனே தாரையுடைய மனசுல அப்படி தோணறதுக்கு ஏதாவது ஏன் தோணித்துன்னு சந்தேகப்பட்டு இடமுண்டா. அதிருஷ்டபூர்வம் புருஷ பிரதானம் அயம் சகாகுஸ்தி பிரஜக்யே, உடனே ஸ்தோத்திரம் பண்ணாலாம், துவம பிரமேய துராசதஸ்ய ஜிதேந்திரியஸ்ச உத்தம தார்மிகஸ்ச அக்ஷய்ய கீர்த்திஸ்ச விசக்ஷணஸ்ச க்ஷிதிக்ஷமாவாம் க்ஷதஜோபமாக்ஷா. உங்களுக்கு ஈடடிங்க ஒத்தரும் கிடையாது, அப்பிரமேயா. அது மாத்திரம் துவம பிரமேய துராசதஸ்ச, உங்களை யாராவது கிட்ட நெருங்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா? இந்திரியங்களையெல்லாம் ஜெயிச்சவாள் பகவானுக்கு அதோக்ஷன் ஒரு பேர். இந்த அதோக்ஷன்கிற சப்தத்துக்கு அமரகோஷத்துல போய் அர்த்தம் சொன்னாள். தன் கால் கட்டவர்களுக்கடியில் இந்திரியங்களை எல்லாம் எவன் ஒருத்தன் அண்ணி வச்சிருக்கிறோம் அவனுக்கு தான் அதோக்ஷன். ஜிதேந்திரியஸ்ட உத்தம தார்மிகஸ்ட, உத்தமமான தர்மாத்மா நீங்கள், ரொம்ப கெட்டிக்கார. விசக்ஷணஸ்ட அக்ஷய கீர்த்திஸ்ட விசக்ஷணஸ்ட, உங்களுடைய கீர்த்தி ஒரு நாளும் குறையவே குறையாது, சாஸ்வரமாக இருக்க போது. உலகம் இருக்கிற மட்டும் இந்த கீர்த்தி இருக்குன்னு சொல்லப்படாது. ராமனுடைய கீர்த்தி உலகத்தை நிறைய இருக்கிற மட்டும் உலகம் இருக்கும். இந்த ஆரம்பத்திலேயே பார்த்தோம், யாவத் ராமாயண கதா துக்கதா பிரச்சரிஷ்யதி தாவத் ஸ்தாஸ்யந்தி கிரையா சரிதஸ்த மயில்கலே. அதனால்தான் பிரம்மனிஷ்டால் போய் பாகவதத்தை சொல்கிற போது இந்த ராமனுடைய கீர்த்தி, அவர் கிருஷ்ணன் கதையை தான் பிரதானமாக சொல்கிறார். 2 அத்தியாயம் தான் ராமாவதாரம் சொன்னாள். 9 ஸ்கந்தம் 10, 11, 2 அத்தியாயங்களில் கடைசியில் முடிக்கிற போது ஒரு ஸ்லோகம் சொன்னாள் பிரம்மனிஷ்டாள், ராமனுடைய கீர்த்தி ரொம்ப சுத்தமான கீர்த்தி, அதை ரிஷிகள்லாம் கானம் பண்ணி ராஜாக்கள்லாம் இன்னைக்கும் கேட்க போகிறாள். ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பாபத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடிய கீர்த்தி. அது மாத்திரம் இல்லை, எத்தனை யானைகள், 49 யானை இருக்கும் குருவாயூர் தேவஸ்வத்துடைய ஆதிக்கத்தில். ஆனால் ஒரே ஒரு யானை, அது கஜராஜான்னு பேர். அந்த கஜராஜாவுக்கு மாத்திரம்தான் இந்த குருவாயூரப்பனை உற்சவ காலத்தில் இத்தபடி ஸ்ரீவேலி காலத்தில் தாங்கிட்டு வரக்கூடிய பாக்யம் அந்த கஜராஜனுக்கு மாத்திரம்தான். அது நல்லா கம்பீரமாக இருக்கும், அலங்காரம் பண்ணி அதை பார்த்த உடனே இதுதான் கஜராஜன் தெரியும். இந்த மாதிரி எத்தனை சரித்திரங்கள் இருந்தாலும் ராமனுடைய கதை ஒன்று மாத்திரம் தனியாக, அது பட்டங்கட்டின யானையாட்டமாக தனியாக தெரியுமா? எஸ்யாமலம் நிருபசதஸ்து யசோதுனாபி காயந்தி அகக்னமிஷய திகிபேந்திர பட்டம் தம் நாகபால வசுபால கிரீட்டஜுஷ்டம் தம் நாகபால வசுபால கிரீஷ்ட கிரீட்டஜுஷ்ட பாதாம்புஜம் ரகுபதிம் சரணம் பிரபத்யே. அப்பேற்பட்ட தேவர்களெல்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணுற போது அவர் தலையில் இருக்கக்கூடிய கிரீடமெல்லாம் பகவான் ஸ்ரீராமனுடைய பாதத்தில் வந்து படர்தாம். தம் நாகபால வசுபால கிரீட ஜுஷ்ட பாதாம்புஜம் ரகுபதியும் சரணம் பிரபத்தியே. அவனை நமஸ்காரம் பண்ணேன், 2 ஸ்லோகம் என்ன நமஸ்காரம் பண்ணிவிட்டாள். 2 முறை நமஸ்காரம் பண்ணவருக்கு நமஸ்காரம் போராது. சரணாகதி தர்மத்தை காட்டுறதுக்காக அவதாரம் பண்ண பிரபு தம் நாகபால வசுபால கிரீட ஜுஷ்ட பாதாம்புஜம் ரகுபதியும் சரணம் பிரபத்தியன்னு விட்டாள். இப்படி பகவானுடைய கீர்த்தி அக்ஷயமாக இருக்கக்கூடாது. அக்ஷய கீர்த்திஸ்ட விசக்ஷணஸ்ட, ரொம்ப நிபுணாளாக இருக்காள். எந்த காரியம் செஞ்சாலும் இஸ் தி எம்பெடிமெண்ட் ஆஃப் எக்ஸலன்ஸ் வாட் எவர் பி தி ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி. விசக்ஷணஸ்ட க்ஷிதிக்ஷமாவான், பூமியை போல பொறுமையாக இருக்கக்கூடியவாள். இத்தனை நாளாக எங்கள் பர்த்தாவை விட்டு வச்சேடே, இப்போ ரொம்ப மீறி போயிருக்கிறதுனால தானே வதம் பண்ணேன், இப்படிலாம் ஸ்தோத்திரம் பண்ண உடனே அப்புறம் ஹியூமன் எமோஷன் டேக்ஸ் ஓவர். வாதிக்க முதல்ல அவன் வானரமாக இருக்கிற போது வானரவாதியாக இருந்தாள்னு சொல்லுவாள். பகவானை பார்த்து ஏசி பேசின போது மனுஷவாதி,
பகவான் சொன்ன விஷயத்தை ஏத்துண்டு உங்கள்கிட்ட தோஷம் இல்லைன்னு சொன்னபோது தெய்வவாதியாக மாறிவிட்டான்னு சொல்லுவார். அந்த மாதிரி இங்கே ஸ்தோத்திரம் பண்ணுற போது பக்தியாக இருக்கக்கூடிய தார ஹியூமன் எமோஷன் வானர எமோஷன் வந்தவுடனே அடுத்தாப்ப ஒரு ஸ்லோகம் சொல்கிறார், ஏனைவ பாணே நகத பிரியோ மே தேகனைவ மாம் துவம் ஜெகிசாயகேன ஹதாகவிஷ்யாமி சமீபமஸ்ய நமாமிருதே ராம ரமேதமாதிகி. எந்த பானத்தால் என் பர்த்தாவை கீழ் வீழ்த்தினேளோ அந்த பானத்தாலேயே என்னையும் அனுப்பிச்சிடணும் பரலோகத்துக்கு. என்னை விட்டு பிரிஞ்சு என் பர்த்தாவுக்கு இருந்து பழக்கம் கிடையாது, அங்கே போய் அவருக்கு வேணுங்கிற கைங்கரியத்தை நான் பண்ணுவேன். நீ பெரிய ஒரு தர்மமாக போயிடுவது தானம், உசந்த தானம். என்னை நீ பரலோகத்துக்கு அனுப்பிச்சுட்டா ஒரு பானத்தால் ஒரு பத்திய புருஷனோடு சேர்த்து வச்ச கன்னியாதான ஒரு பலன் உனக்கு கிடைச்சிடும். இப்படியெல்லாம் சொன்னாள். முள்ள தாரிய சமாதானம் பண்ணாள். மேலே அங்கதன் வாதிக்கு சம்ஸ்காரங்கள் எல்லாம் பண்ணணும். சுவாமி சொன்னாள் சீக்கிரமாக பண்ணணும். ஸ்வரா குணவதி புரோக்தா அஸ்மின் காதே விசேஷதா. ஸ்வரானா வேகம்னு அர்த்தம், சீக்கிரமாக பண்ணுறது குயிக்னஸ்னு அர்த்தம். அது ஸ்வரா குணவதி புரோக்தா, எல்லா காலங்கள்லையும் அது குணத்தை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. நான் சந்தியாவனம் 5 நிமிஷத்தில் பண்ணிவிட்டேன் ஸ்வரான்னு சொன்னால் அது சரியாக பண்ணலேன்னு அர்த்தம். ஆனால் இந்த மாதிரி காலங்களில் தவறி போன ஒருத்தருக்கு சம்ஸ்காரம் பண்ணுற போது தாமதப்படுத்தப்படாது, உடனே செய்யும். ஸ்வரா குணவதி புரோக்தா அஸ்மின் காலே விசேஷதா. இது நமக்காக சுவாமி வால்மீகி வாக்காக சொன்ன மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ ஒரு தலைமுறை முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமாக எங்கேயோ வெளியூரில் இருக்கான் புள்ள, அதனால் ஐஸ் பெட்டியில் வைப்பான். இப்போ ஐஸ் பெட்டியில் அந்த சரீரத்தை வைக்கிறதுங்கிறது இட் ஹாஸ் பிகம் தி நார்ம் ராதர் தேன் தி எக்ஸெப்ஷன். அப்படி செய்யறது சரியது சீக்கிரமாக ரொம்ப 2-3 நாள் வச்சு அப்புறமா தானம் பண்ணுறேன்னு சொன்னேன். இப்போ கேட்டால் இன்னொரு பெரிய ப்ராப்ளம், இப்போ 2-3 மாதமாக இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் எல்லாம் இல்லை, அமெரிக்காவில் இருக்கான், என்ன பண்ணுறது தெரியல. இதெல்லாம் எங்கிட்ட பல பேர் கேட்டிருக்கா, பெரியவாழ்கிட்ட கேட்டு வாழ்க்கை சமாதானம் சொல்லியிருக்கேன். யாராவது ஒருத்தர் இந்த 11 நாள் காரியங்களை பண்ணிவிடலாம், 12வது நாள் சபிண்டீகரணம் பண்ண வேண்டிய கர்மா மாத்திரம் புத்திரன் வந்து தான் பண்ணோம். அது 1 வருஷம் பர்யந்தம் காலம் கொடுத்துருக்கா சாஸ்திரங்களில். அதனால 1 வருஷம் முழுக்க காத்திருந்துருக்கணும்னு அவசியம் இல்லை, எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ வந்து செய்ய வேண்டியதுதான். சாதாரணமாக இந்த கொரோனாவால் ஏற்பட்ட டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்லை, நார்மலாக ஃப்ளைட் இருக்குனாக்கா அப்பாவுக்கு ரொம்ப முடியலேன்னா உடனே வந்துட வேண்டியதுதான். வாஸ்தவமாக பார்க்க போனால் இங்கே பக்கத்தில் இருக்கணும், அப்பா அம்மாவுக்கு வயசான காலத்தை கைங்கறி பண்ணுறது தான் பெரிய தர்மம். நீ கூட ஒரு $10,000 $100,000 சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம், எத்தனை டாலர் கொடுத்தா என்ன, அப்பாவையோ அம்மாவையோ திரும்பி அழைக்க முடியுமா, சம்பாதிக்க முடியுமா? டாலர் ஜெனிக்கு வேணால் சம்பாதிக்கலாம், மாதா பிதா மறுபடியும் கிடைக்க மாட்டான். இந்த ஜென்மாவில் ஒரே ஒரு அப்பா ஒரே ஒரு அம்மா தான். அந்த ஒரே ஒரு அப்பா அம்மாவுக்கு கடைசி காலத்தில் பக்கத்தில் இருந்து வாயில் கங்காஜலத்தை விட்டு காதில் ராமநாமாவை சொல்லி மடியில் தூக்கி சரீரத்தை போட்டுண்டு இப்படியெல்லாம் கைங்கரியம் பண்ண வேண்டியது ஒரு புத்தனுடைய பிரதம தர்மம். அது அது உடனே ஆரம்பிச்சிடணும். அவளுக்கா இவாளுக்கா காத்திருந்துக்கப்படாது. ஏன்னா அன்னைக்கே தவறி போன அன்னைக்கே சம்ஸ்காரம் பண்ணி அன்னைக்கே கல் ஊனணும். இது கல் ஊனறது தள்ளி போய் 9வது நாள் தள்ளி போட்டால் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய நித்தி விதியாக ஒவ்வொரு அவயவம் இந்த பிரேதத்துக்கு உற்பத்தி ஆகுதுங்கிற அந்த அவயவம் ஏற்படாதபடி தடுத்த பாபம் நமக்கு வந்துடும். அது மாத்திரம் இல்லை, பசிதாகமெல்லாம் இருக்குது அந்த ஜீவனுக்கு சரீரம் போயிடுத்தே தவிர பசிதாகம் பிராணனுக்கு தான். ஆனால் சொல்ல முடியல, தி இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபார் ஆர்டிகுலேட்டிங் இட்ஸ் தாட்ஸ் இஸ் நாட் அவைலபிள். வாய் இனிமேல் பேசாதோனும், மிருதமான சரீரத்திலேருந்து வாய் பேசாதோனும், அந்த இடத்துலயே இப்படி சுற்றி சுற்றி வருது அந்த பிரேதமானது. 9 நாளைக்கு அப்புறமா ஆரம்பித்து அதீதத்தையும் சேர்த்து பண்ணுறேன்னு சொன்னான்னா 9 நாள் அப்பாவையோ அம்மாவையோ பட்டி போட்ட தோஷம் நமக்கு வந்து சேர்ந்துருமே. நமக்கு யாராவது நம்ம புள்ள மாட்டுமே எல்லாரும் வேலையாக இருக்கா, இவர் ரிட்டையர்ட் பர்சன் ஆற்றில் இருக்க, நீங்கள் காற்றாலேருந்து ராத்திரி மட்டும் ஓட வேண்டியிருக்கேன்னு காஃபி ஸ்கேன் போய் சாப்பிட்டு விடுறேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளில் உங்களுக்கு 7 நாளைக்கு வேணுங்கிறது 7 விதமான குழம்பு, 7 விதமான ரசம், 7 விதமான கரி, 7 விதமான கூட்டு பண்ணி போட்டுவிடுறேன்னு சொன்னால் சாப்பிட முடியுமா, சரியாக வருமா? அந்தந்த காலத்துக்கு வேணுங்கிற ஆகாரம் அந்தந்த காலத்தில் தானே வரணும். ஒரு நாள் உணவை ஒளியென்றால் ஒளியாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழாய், இடும்பை கூர் என்பயிலே உன்னோடு வாழ்ந்து தருதுன்னு அவ்வைப்பாட்டி சொன்னாலே. அதனால் உடனே சம்ஸ்காரத்தை ஆரம்பிச்சுடணும், தவறாமல் அன்னன்னைக்கு நித்தியவிதியை பண்ணி அப்புறம் 10வது நாள் செய்ய வேண்டிய காரியங்கள் 11, 12 அன்னைக்கு தான் 12வது நாள் தான் தானங்கள்லாம் கொடுத்து பிதர்களோடு சேர்ந்து சம்யோஜனம் சேர்த்து வைக்கிறது. பிண்ட சம்யோஜனம் சபிண்டீகரணம்னு பேர். அப்புறம் 13வது நாள் அவளை பித்தர்களோடு சேர்த்தாச்சுங்கிற நிம்மதியில் மேற்கொண்டு குழந்தைகள் தான் க்ஷேமமாக இருக்கணுங்கிறதுக்காக
சிவஸ்ரீகாரம்னு சொல்லி மங்களகரமான காரியங்கள்லாம் சேர்ந்து பைகுணாகிறாள். இப்படி சம்பிரதாயத்தில் பெரியவாழ்லாம் வச்சிருக்கா. இது பிராமண சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய சம்பிரதாயம். அவாவா சமுதாயத்துக்கு தகுந்தாப்புல, அவாவா வர்ணத்துக்கு தகுந்தாப்புல எந்த தர்மத்தை எப்படி அனுஷ்டிக்கணுமோ அப்படி அனுஷ்டிக்கணும். இதை வால்மீகி வாக்காளர் சொல்லியிருக்காள், தவறி போயிட்டார்னா உடனே பிடிக்கும் கர்மாவை, அதை போய் தாமதம் பண்ணாத. துவரா குணவதி புரோக்தா அஸ்மின் காலே விசேஷதா. அங்கதன் மாலிக்கு சம்ஸ்காரம் பண்ண போற, வந்து அழுதாளா சார, அப்பாவுக்கு போய் நமஸ்காரம் பண்ணுனாள். நமஸ்காரம் பண்ண உடனே குழந்தைய வாரி உச்சி முகந்து பார்த்து, க்ஷேமாரியில் ஆசீர்வாதம் பண்ணுவனாம் பாலி. இப்போ ஏன் ஆசீர்வாதம் பண்ணாமல் இருக்கேளே, உங்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய சொர்ண மாலையை காணமே, இப்படியெல்லாம் புறம்பினாள். சம்ஸ்காரங்கள்லாம் முடிஞ்சப்புறம் அந்த தீட்டு காக்க வேண்டிய காலமெல்லாம் தாண்டினப்புறம் சுக்ரீவனை கூப்பிட்டு, நீ போய் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும், நான் ராஜ்யத்தில் உள்ள வர முடியாது, எங்கள் அப்பாவுக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய வாக்கு வனவாசம்னு பிரதிஜை பண்ணி காட்டுக்கு வந்திருக்கேன், இந்த ராஜ்யமும் பத்னியும் ரொம்ப நாள் கழிச்சு உனக்கு வந்து சேர்ந்திருக்கா. இப்போ உடனே வருஷா காலமாக வேறு இருக்கு, மழை காலம் கொட்டுறது மழை, இந்த சிரமத்துக்கு நடுவில் ரொம்ப நாள் கழிச்சு ராஜ்யத்தை அடைஞ்சிருக்கே, கொஞ்சம் விசிராந்தி பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு உன்னை தேர்த்திக்கோ, இந்த வருஷா காலமெல்லாம் முடிஞ்சப்புறம் சீதையை தேடுறதுக்கு பிரயத்னம் பண்ணா போறோம்னு சுக்ரீவனுக்கு சொல்லி அனுப்பிச்சுட்டு, சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்ச விஷயத்த வேற சில பேர் ராமனுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணாள்னு இருக்கு. சுக்ரீவ பட்டாபிஷேகத்தை சொல்லும்போது, கஜோ கவாக்ஷோ கவயா ஷரபோ கந்தமாதனா மைந்தச்ச த்விவிதச்சைவ ஷரபஹ சுஷேனஹா ஷரபஸ்தத ஹனுமான் ஜாம்பவான் நலஹா அப்யசிஞ்சந்த சுக்ரீவம் பிரசன்னேன சுகந்தினா சரிரேன சஹசிராட்சம் வசோ வாசவம் யதஹா. கஜோ கவாக்ஷோ கவயா ஷரபோ கந்தமாதன மைந்தச்ச த்விவிதச்சைவ ஹனுமான் ஜாம்பவான் நலக பத்துவான். கஜோ கவாக்ஷோ கவயா ஷரபோ கந்தமாதனா மைந்தா த்விவிதச்சைவ ஹனுமான் ஜாம்பவான் நலக. அந்த ஒன்பது பேர் வானரர்கள், ஜாம்பவான் கரடி வர்க்கத்துக்கெல்லாம் தலைவர், இவ்வளவு பேரும் சேர்ந்து அப்யசிஞ்சந்த சுக்ரீவம் பிரசன்னே ந சுகந்தினா சரிதே ந சஹஸ்ராட்சம் வாசவோ வாசவம் யதா. இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அஷ்டவசுக்கள் சேர்ந்து இந்திரனுக்கு எப்படி பட்டாபிஷேகம் பண்ணி வச்சாலும் அந்த மாதிரி இந்த பத்து வானராலும் சேர்ந்து சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்கிற பொழுது, ராம பட்டாபிஷேகத்தை ஸ்லோகம் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஸ்லோகத்தை சுக்ரீவ பட்டாபிஷேகத்தை போட்டு விட்டேன். அங்கே வசிஷ்டோ வாமதேவச்ச ஜனபாதித கஷ்யபா காத்யாயன சுயஜ்ஞஸ்ச கௌதமோ விஜயஸ்ததா அப்யசிஞ்சன் நரவியாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சரிரேன சஹசிராட்சம் வசவோ வாசவம் யதா. அதே ஸ்லோகத்தை ஒரே ஒரு செய்தி, அப்யசிஞ்சந்த சுக்ரீவன்கு அப்யசிஞ்சன் நரவியாக்ரம் அங்க ஒரே ஸ்லோகத்தை அப்படியே போட்டதுனால தனக்கு சமமான ஒரு கௌரவத்தையும் ஸ்தானத்தையும் சுக்ரீவனுக்கு பகவான் கொடுத்தாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். சுவாமி சுக்ரீவ பட்டாபிஷம் ஆயிடுத்து, வருஷா காலம் மழை கொட்ட போகுது, அப்போ லக்ஷ்மணோடு சேர்ந்து பிரசிரவணகிரி அப்படின்னு ஒரு மலை, அந்த மலையுடைய குகையில் போய் ஆசிரியம் அடைகிறாள் வருஷா காலத்தில். அதை வருஷா வேதாம் அனீஷீகி விரகதரலிதா தும் மதங்காசிரமந்தே பட்சத்ரி, எதையும் விடாமல் சொல்கிற அதான் அழு. அதே மாதிரி தான் இங்கே வந்து விரகதாபம், சீதையை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய விரகத்தால் தவிச்சிருந்து அந்த குகையில் இருக்காள் வருஷா காலம் முழுக்க சுவாமி இருக்கார். கிருஷ்ணாவதாரத்தில் விரகதாபம் இல்லை, ஆனால் வருஷா காலத்தில் கோவர்தனகிரியுடைய குகையில் பகவான் ஆசிரியிருந்தாளாம். அப்போ தெய்வத்தை அதிதியாக பார்க்கக்கூடிய பாக்கியம் நம்ம கிடைச்சிருக்கு. அதிதியை தெய்வமாக பாவிக்கணும்னு சொல்லித்து வேதம், தெய்வமே அதிதியாக வந்திருக்கு, இவனுக்கு தகுந்த மரியாதை பண்ணம்னு கோவர்தனகிரி நினைச்சது போல் இருக்கு. அந்த எண்ணத்தை மனசில் வாங்கிட்டு அப்படியே மயில்களெல்லாம் நர்த்தனம் பண்ணுறது, புஷ்பங்களையெல்லாம் மரங்களெல்லாம் வருஷிக்கிறது, குயில்களெல்லாம் பாடுறது, இப்படி பலவாறு இயற்கை முழுக்க பகவானுக்கு ஒரு மரியாதை பண்ணுற மாதிரி இருந்துதான். குஹரதத நிமிஷ்டம் துவாம் கரிஷ்டம் கிரீந்திரஹ சிக்கி குதனவகே காபிஸ்தோத்ரகாரி ஸ்புட குடஜ கதம்ப ஸ்தோம புஷ்பாஞ்சலிஞ்ச
கோவர்தனோசௌ. இப்படி வருஷாகாலம் அங்க இருக்காள். வருஷாகாலத்தை ஒரு பெரிய சர்க்கம் முழுக்க வர்ணிச்சாள் வால்மீகி. காவியங்களுக்கு லட்சணம் ரிச்சுக்கள்கள்லாம் வர்ணிக்கணும். அதுல யதாசங்கியா அலங்காரம்னு ஒரு அலங்காரம், அதாவது ஏழு வர்ன்ஸ் ஒரே அடியா ஒரே வரியில, ஏழு நவுன்ஸ் ஆனது அடுத்த வரியில உத்தரார்த்தத்துல அந்தந்த கிரமத்துல முதல் வர்போட முதல் நவுன் அர்த்தம் பண்ணிக்கணும், ரெண்டாவது வர்போட ரெண்டாவது நவுன் அர்த்தம் பண்ணிக்கணும். நதந்தி வருஷந்தி வகந்தி வருஷந்தி நதந்தி வகந்தி, நதிகள்லாம் ஓடிட்டு இருக்கான். நத்யஹா கணம், நத்யஹா கணம், பெரிய மத்தகஜாக பெரிய யானைகள் தான் ஒரு அடியா கர்ஜனம் பண்ணுறது. அதே மாதிரி தியாகாயந்தி நித்யந்தி சமாஸ்வசந்தி வகந்தி கர்ஜந்தி நதந்தி, மகா கஜங்கள் எல்லாம் ஒரேடியா கர்ஜனம் பண்ணுறது. தன்னுடைய பிரியமான பத்தியை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய புருஷர்கள், புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய ஸ்திரீகள் எல்லாம் தியாயந்தி, அவாளையே நினைச்சிருக்காள். தியாயந்தி நிருத்தியந்தி, மயில்கள் எல்லாம் நிருத்தியம் பண்ணுறது ஒரேடியா பிரியாவிகீனா ஷிகினஸ்ச. அதே மாதிரி சமாஸ்வசந்தி சிக்கினகா பிளவங்காக, வானராள்லாம் ஒரே அடிக்கா சுவாசம் மூச்சு விட்டு இருக்கானாம். சமாஸ்வசந்தி வகந்தி வருஷந்தி நதந்தி பாந்தி தியாகந்தி நித்யந்தி சமாஸ்வசந்தி நத்யா கணம் மத்த கஜாக வனாந்தாக பிரியாவிகீனாக ஷிகினாக பிளவங்காக. காட்டு பிரதேசங்கள்லாம் இந்த பசுமையாக மழை பெய்ஞ்ச உடனே பிரகாசிக்கிறது தான் வனாந்தாக பாந்தி. ரொம்ப அழகான ஸ்லோகம், சாகித்யத்தில் ருச்சி இருக்கிறவாளுக்கு இது ரொம்ப ரொம்ப ரசிக்கக்கூடிய ஸ்லோகமாக இருக்கும். நதந்தி வருஷந்தி வகந்தி வருஷந்தி நதந்தி பாந்தி ஜாகந்தி நித்யந்தி சமாஸ்வசந்தி நத்யோகனாக மத்தகஜாக வனாந்தாக பிரியாவிகீனாக ஷிகினாக பிளவங்காக. அதே மாதிரி மேகங்களை பார்க்குற போது யுத்தத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய யானைகள் மதம் பிடிச்ச யானையை போல இருக்கா. தடிப்பதாகிரதங்கிருதானாம், தடி தடித்து நிமிஷம்தான் மின்னல், மின்னல் ஆகாசத்தில் மழை காலத்தில் தோணுமோனோ. அதை பார்க்குற பொழுது யானையுடைய தலைக்கு மேலே அந்த ஒரு பெரிய கொடி பறக்கும்படியாக அலங்காரம் பண்ணிருப்பாளோனோ அந்த மாதிரி இருக்கான். தடி பதாகிரதங்கிருதானாம், எப்படி இருக்காள் நாள் ரணோத்சுகானாம் இவபாரணானாம், யுத்தத்துக்காக தயாராக இருக்கக்கூடிய பெரிய மதம் பிடிச்ச யானையை போல மேகங்கள்லாம் காட்சியளிக்கிறதாம். சுவாமி ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் ஆச்சு, ரெண்டு மாதம் உத்தரவும் வருஷா ருத்து, அடுத்தாப்புல ஷரத் ருத்து வரணும். இந்த வருஷா காலம் முடிய சமயத்தில் பிரௌஷ்டபதியில் வரக்கூடிய பிரௌஷ்டபத மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி பாத்ரபத சுக்ல சதுர்த்தி விநாயக சதுர்த்தி, அந்த விநாயக சதுர்த்திக்கு ஒரு நாளோ ஒரு நாள் முன்ன அப்படி தான் வரும். சாமவேதிகளுக்கு இருக்கக்கூடிய உபாகரமா அதை நினைச்சு சுவாமி தாப்பப்படுறாளாம். அயம் அத்தியாய சமய சமகானாம் உபஸ்திதா, சாமகர்கள்லாம் அத்தியாயத்தை அத்தியனத்தை ஆரம்பிக்கக்கூடிய தினம் வந்துட்டு பிரம்ம பிராமண ஜாதீனாம் அயம் அத்தியாய சமய சமகானாம் உபஸ்திதா. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது லக்ஷ்மணா, வெகு தூரத்தில் இருக்காள் சீதை, என் மனசோ ரொம்ப குழம்பி கிடக்கு. ராவணா துர்ஜக சத்ருகு, ராவணும் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய சத்ருவா இல்லை, இதெல்லாம் நினச்சி மனசு ரொம்ப கிளேஷமாக இருக்குது. ஏதன் மத்தியில் என்ன பண்ணிருக்கார் ஆஞ்சநேய சுவாமி, வருஷா காலம் முடிஞ்ச உடனே சுக்ரீவனை போய் மோட்டிவேட் பண்ணி
இந்த ராஜ்யம் முழுக்க உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணமே ராமனுடைய பிரசாதம் தான். ராமனுடைய கைங்கரியத்தை நீங்கள் சீக்கிரமாக ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் நயமாக சொன்னேன். சுக்ரீவனும் உடனே உத்தரவு போட்டுவிட்டால் 15 நாளைக்குள்ளே எந்த மூலம் முடுக்கல எந்த வாகனால் இருந்தாலும் திரும்பி வந்துவிடணும், எங்கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி 15 நாளுக்குள்ளே வராத வாகனால் எல்லாரையும் தலை வாங்கிடுவேன் உத்தரவு போட்டிருக்காள். திருபஞ்சராத்ரா பூர்வம் யஹா தஸ்ய பிராணவதோ திருஷ்டகா, இது சந்தேகமே கிடையாது. திருப்பஞ்சராத்ரா பூர்வம் யஹா பிராப்னுயான் நேகவானனகா தஸ்ய பிராணவதோ திருஷ்டகா, அவளுக்கு உயிரை வாங்கிடுவேன் உத்தரவு போட்டிருக்கார். ஆஞ்சநேய சுவாமி இப்படி சொன்னால் அது உடனே இம்ப்ளிமெண்ட் ஆகலை போல் இருக்கு. அப்படி தான் நாம் இன்ஃபர் பண்ண முடியாது இருக்கு ராமாயணத்துலேருந்து. ஏதன் மத்தியில் வருஷா காலம் முடியறது, சுக்ரீவன் ஒன்றும் பிரவர்த்திச்சதாக தெரியலை. சுவாமி லக்ஷ்மணனை கூப்பிட்டார். லக்ஷ்மணா, சுக்ரீவன்கிட்ட போய் சொல்ல அவன் ராஜ்யத்தில் போகத்தை அனுபவித்து ஆரம்பித்த உடனே தான் செய்ய வேண்டிய கடமையை மறந்துட்டான் போல் இருக்கு. நீ போய் சுக்ரீவன்கிட்ட ஞாபகப்படுத்து. நச்சசங்குச்சித பந்தாக வாதிய எந்த பானத்தால பரலோகத்துக்கு அனுப்பினேனோ அந்த கேட்டானது இன்னும் திறந்திருக்கு, மூடல. அந்த பானமானது அப்படியே சீறிக்கொண்டிருக்கு என்னுடைய அம்பரா துணியில. ஞாபகம் இருக்கட்டும். ஏகோமயாரணேக வாதி ஹதா பாஹானேன ஹத சுக்ரீவ பாணேன, ஒரே ஒரு பானத்தால் வாலியை மாத்திரம் பதம் பண்ணேன். துவாம் து சத்யாததிக்ராந்தம் ஹனிஷ்யாமி சபாந்தவம், சத்தியத்தை விட்டு மீறி இருக்கக்கூடிய செயலின்றி மறந்த ஒன்றை ஒன்றை மாத்திரம் இல்லை, வாதி ஒத்தனை தான் அனுப்பிச்சேன் பரலோகத்துக்கு. ஒன்று பந்துக்களோடு சேர்ந்து குலத்தோட எல்லா வம்சத்தோடு சேர்ந்து நான் அனுப்பிச்சுடுவேன் பரலோகத்தை அனுப்பிச்சுடுவேன். குருஷ்வ சத்யம் மயிவானரேஸ்வரா பிரதிஷ்யுதம் தர்மம் அபேக்ஷாஸ்வதம், சத்தியத்தை மறக்காமல் செய்தி மறக்காமல் நான் எனக்கு செய்ய வேண்டிய காரியத்தை உபகாரத்தை நீ செய்யணும் அப்படின்னு லக்ஷ்மண்கிட்ட சொல்லி அனுப்புகிறார். மழை காலத்தில் ஏதோ நாம் சங்கரமாக 2 நிமிஷத்தில் தாண்டி வந்துட்டோம். இந்த 2 மாதம் பகவானுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு யுகமாற்றமான இருந்திருக்கணும். அதான் சீதையை விட்டு பிரிஞ்சு அப்போ லக்ஷ்மண சுவாமி தான் உறுதுணையாக இருந்து பவான் கிரியா பரோ லோகே பவான் தெய்வ பராயணா ஆஹாஸ்திகா தர்மசீலஸ்தே விவசாயி ஜராகவா, நீங்கள் தான் நல்ல காரியங்களில் எப்போதும் ஈடுபட்டிருக்கேன். தெய்வம்னு சொன்னால் தமிழில் தெய்வங்கிறதுக்கு அர்த்தமே வேறு, சம்ஸ்கிருத்தில் தெய்வம் அப்படின்னு சொன்னால் விதின்னு அர்த்தம். தெய்வத்தம் தமிழில் தெய்வங்கிற அர்த்தத்தை கொடுக்கணும்னா தெய்வத்தம் அப்படின்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருத்தில். பவான் தெய்வ பராயணா, விதி எப்படி இருக்கோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய பக்குவத்தோடு இருக்கே, இத்தனைக்கும் நடுவில் பகவான்கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு விட்டு போகலை. ஆஸ்திகா தர்மசீலஸ்ட, ஆஸ்திகன் மாத்திரம் இல்லை, சும்மா ஈஸ்வரன் இருக்கான்னு சொன்னால் போகாது, தர்மத்தை விட்டு உங்கள் மனசு விலகாமல் இருக்கு, ரொம்ப உழப்பாளியாக இருக்க, சோம்பலாக ஒரு க்ஷணகாலத்தை கூட போக்கலை. விவசாயி ஜராகவா, உங்களுக்கு க்ஷேமம்தான் ஏற்படும் ஆறுதோசியில் இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் சுக்ரீவன்கிட்ட போய் சொல்லுன்னு சொன்ன உடனே விறுவிறுப்பாக கிளம்பிவிட்டார். லக்ஷ்மணனுக்கு இந்த மாதிரி ஒரு காரசாரமான மெசேஜை டெலிவர் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சதே அங்கேயிருந்து வந்துவிட்டார். லக்ஷ்மணன் ஏன் சுவாமி போகப்படாதவங்க, சுவாமிக்கு தான் வனவாச நியமம், பட்டணத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கப்படாதுன்னு. லக்ஷ்மணனுக்கு அவன் அப்பாவோ அம்மாவோ அந்த மாதிரி ஒன்றும் விதி சொல்லலையே, அதனால இவன் போகலாம் கிஷ்கிந்தா ராஜ்யத்தில். கிஷ்கிந்தா ராஜ்யத்தில் போனால் கோபத்தோடு வரான். ஆதிசேஷனுடைய அம்சம் கையில் விந்து கண்ணு செவந்திருக்கு, வரக்கூடிய வேகத்தை பார்த்தாலே வானநாள் எல்லாரும் நடுங்கி போய் அங்கேருந்து நேர சுக்ரீவன்ட்டு போய் சொன்னால் அங்கதனும் ஆஞ்சநேயரும் சுக்ரீவனுக்கு உபதேசம் பண்ணுறதை சொல்கிறாடிங்க. ஆளுக்கு ஒரு சங்கம், அங்கதன் உபதேசம் பண்ணுறது ஒரு சங்கம், ஆஞ்சநேய சுக்ரீவனுக்கு உபதேசம் பண்ணுறது ஒரு சங்கம். நான் எதுவுமே தப்பு பண்ணலையே, ஏன் எங்கிட்ட கோபம் கொண்டிருக்கணும், எதுக்காக லக்ஷ்மணன் இப்படி வேகத்தோடு வரணும்னு தெரியலையே. மித்திரனை அடையிறது ரொம்ப சுலபம், துஷ்கரம் தத் ரக்ஷணம், மித்திர பாவத்தை அப்படியே காப்பாற்றுறது பிளவு வராமல் ரட்சிக்கிறது ரொம்ப சிரமம். ஆஞ்சநேய சுவாமி சொன்னார் இந்த ராஜ்யம் நீங்கள் தாரையோடு ருமையோடு இங்கிருந்து போகங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளவுக்கும் ராமனுடைய பிரசாதம் தானே காரணம். அதனால் நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய தப்புக்கு வேற ஒரு பரிகாரம் எனக்கு தெரியல. அந்யத்ர அஞ்சதிம் பத்வா லக்ஷ்மணஸ்ய பிரசாதனாது, கூப்பின கையோடு லக்ஷ்மணனை போய் சமாதானம் பண்ணுங்கோ வேறு வழி கிடையாது.
சாரை அனுப்பினாள் சுக்ரீவன். ஸ்திரீகளுக்கு முன்னாடி மகாத்மாக்கள் எல்லாம் கோபத்தை காட்ட மாட்டாள், அதனால சாந்தமாயிடுவன், லக்ஷ்மணிங்க வரத்துக்குள்ளே சாந்தமாயிடுவன்னு சொல்லி சாரை அனுப்பினாள். சாரை அங்கேருந்து வராள். அந்த தாரை வரக்கூடிய சமயத்தில் லக்ஷ்மணனா மகாத்மான வால்மீகி, ஏன்னா ஒரு ஸ்திரீ வந்திருக்கா கண் எடுத்து பார்க்கலையா, கோபத்தோடு வந்திருக்கான்னு தெரியுது. தாரை கேட்டாள், கிங் கோபமூலம் மனுஜேந்திர புத்திரா கஸ்தேன சந்திஷ்டதிமாங் நிதேஷே ந சுஷ்கவ்ருக்ஷம் வனமாபதந்தம் தபாக்னிமாசீதி நிர்விசங்கக. உங்கள் கோபத்துக்கு என்ன காரணம்? ஒரேடியாக காஞ்ச மரங்களில் அக்னி பிடிச்சி எரிகிற பொழுது காட்டு தீர யாராவது தைரியமாக உள்ள பிரவேசம் பண்ணுவாளா? கோபங்கிறது ஒரு பெரிய அக்னியை போலதானே. இப்படியெல்லாம் சொன்னால் அவள் மதுபானம் பண்ணிட்டு வந்திருக்கா, அதை லக்ஷ்மண சுவாமியால் பொறுத்துக்க முடியல. இந்த மாதிரி பண்ணலாமா, மதுவை சேவிச்சுருக்கியே, இது வந்து காமத்துக்கும் கோபத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடிய விஷயமாச்சே, இந்த மதுபானத்தால் தர்மம் அர்த்தம் காமம் மூணுமே நெசிச்சு போயிடுமே. ஒரு ஸ்லோகம் போகிற போக்கில் லக்ஷ்மண சுவாமி வாக்காளி சொல்லியிருக்கேன். மோட்சத்தை பற்றி அந்த ஸ்லோகத்தில் ஒன்று சொல்லலையேனா, தர்மம் அர்த்தம் காமம் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய புருஷார்த்தங்களே சித்திக்காதுங்கிற போது மோட்சம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட பேரின்பமாக இருக்கக்கூடிய வீடு அது சித்திக்குமா? சுராபானம் பண்ணக்கூடியவனுக்கு சித்திக்குமா? அப்போ உடனே மேலே தார சப்ஜெக்டை டிஃப்ளெக்ட் பண்ணி, நீங்கள் கோபத்திலேயே வசப்பட்டிருக்கீள், சில பேர் காமத்துக்கு வசப்பட்டிருக்க, உங்களுக்கு எப்படி கோபத்துடைய வேகம் வரும்போது வேறு எதுவும் தெரியலையோ அவளுக்கு காம வேகம் வரும்போது உலகத்தில் எதுவும் தெரிய மாட்டேங்கிறது. நான் காமதந்திரே தவ புத்திரஸ்தி தும்பையதா கோபவசம் பிரபன்னஹா ந தேசகாலோ நகிச்சார்த்த தர்மௌ அவேக்ஷதே காமதத்திர் மனுஷ்யா. காமத்துக்கு வசப்பட்ட உத்தம் எது, தேசம் எது, காலம், வாட் இஸ் த ரைட் டைம் அண்ட் வாட் இஸ் த ரைட் பிளேஸ் நினச்சி பார்ப்பனா, அர்த்தத்தையோ தர்மத்தையோ யோஜனை பண்ணி பார்ப்பனா? எத்தனையோ மகர்ஷிகள்லாம் காமத்துக்கு வசப்பட்டிருக்க. இந்த சுக்ரீவனும் பிறப்பால மாணவன், சுவாவத்தால் சபலமாக இருக்கக்கூடியவன், கொஞ்சம் புதுஷா ராஜ்யம் வந்திருக்கு ஏமாந்து போயிட்டான்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா? மகர்ஷயோ தர்ம தபோ பிகாமாக காமானுகாமாக பிரதிபத்த மோகாக அயம் பிரகிருத்தியா சபல கபிஸ்து கதம் ந சஜ்ஜேத சுகேஷுராஜா. இப்படி சொல்லி கொஞ்சம் சமாதானம் பண்ணாள் லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் பார்த்த உடனே வேடிக்கையாக சொல்லுவாள் பெரியவாள்லாம். சுக்ரீவனை பார்த்த உடனே ஒரே வேகம் லக்ஷ்மணனுக்கு, எந்த பாபத்தை பண்ணவனுக்கும் பரிகாரம் உண்டு. பிரம்மகத்தி பண்ணவனுக்கு, சுராபானம் பண்ணவனுக்கு, திருண்ணவனுக்கு, விரதத்துவ பங்கம் வந்தவனுக்கெல்லாம் பரிகாரம் சொல்லியிருக்கா. செய்தன்று மறந்தவனுக்கு மாத்திரம் பரிகாரத்தை சாஸ்திரங்கள் சொல்லலை. பிரம்மக்னே சுரா பேச்சோரே பக்னவிரதே ததா நிஷ்கிருதிகி விகிதா சத்பிகி கிருதக்னேனாஸ்தி நிஷ்கிருதிகி. செய்தன்று மறந்தவனுக்கு மாத்திரம் நிஷ்கிருதி பரிகாரத்தை சொல்லலை. பெரியவாள்லாம் சொல்வா வேடிக்கையா, டைரக்டா வால்மீகி அப்படி சொல்லலை. எங்கள் அண்ணாட்ட வரையா உங்கள் அண்ணாட்ட போறியான்னு கேட்டானா லக்ஷ்மணன். சுக்ரீவன், எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் ஒன்றும் வேணும்னு நான் ஒன்றும் தர்மத்திலேருந்து தவறலை, அப்படி தவறு இருக்கா தோணுனா உடனே உங்கள்கிட்ட க்ஷமாபணம் கேட்குறேன்னா. க்ஷமாபணம் கேட்ட உடனே சாந்தமாயிட்டாள் லக்ஷ்மண சுவாமி. உன்ன மாதிரி ஒரு மித்திரன் எங்கள் அண்ணாவை கிடைக்குமா அப்படின்னு சாந்தப்படுத்தி பேசி ஒரே சொர்ண விமானத்தில் ஏறி லக்ஷ்மணனோட சுக்ரீவன் ராமன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரப்போகிறாள். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாள், ஒரு உத்தரவு போட்டாள் வானநாளுக்கெல்லாம், 10 நாளைக்குள்ள எந்த வானதம் எந்த மூல முக்கில் இருந்தாலும் வந்து சேரணும், என் சந்நிதியில் வந்து ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். முன்னாடி 15 நாள்னு சொன்னேன், இப்போ 10 நாள், டைம் இஸ் ரெடியூஸ்ட். இன்னும் கொஞ்சம் சென்ஸ் ஆஃப் அர்ஜென்சியை இம்பார்ட் பண்ணும். 10 நாளைக்குள்ளே வரணும்னு உத்தரவு போட்டுவிட்டு ராமன்ட்ட வந்து சேர்ந்தாள். ராமன் சுவாமியும் சுக்ரீவனுடைய மனசை தெரிஞ்சிருந்து, சூரியன் பிரகாசித்தாலோ இல்லை இந்த மழை பெய்யும்படியாக செஞ்சாலோ வருணன் மழை குட்டும்படியாக செஞ்சாலோ அதெல்லாம் ஆச்சரியம் இல்லை, உன்ன மாதிரி மித்திரன் எனக்கு கிடைச்சிருந்தான் பெரிய ஆச்சரியம். அப்படியெல்லாம் வாரி அடைச்சிருந்தாள். உடனே 10 நாட்களில் ஏராளமான வானவர்கள், கோடிக்கணக்கான வானவர்கள், உலகத்தில் பல திசைகள்லேயும் இருக்கக்கூடிய வானவர்கள்லாம் வந்து காங்கிரிகேட் பண்ணுறா கிஷ்கிந்தேயனை சுவாமி ராமனை பக்கத்தில் வச்சுட்டு ஒவ்வொரு திசையாக வானவர்கள் எல்லாரையும் அனுப்புகிறாள். அதில் பிராச்சி பிரேஷனம்னு 40வது சர்க்கம்
கிஷ்கிந்தா காண்டத்தில் ஒவ்வொரு திக்கரையும் இருக்கக்கூடிய லேண்ட்மார்க்ஸ் எல்லாத்தையும் சொல்லி, இதுக்கு மேலே சூரியனே பிரகாசிக்க மாட்டார், அதுக்கு மேலே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அபாஸ்கரமர்யாதம் நஜானீமஸ்தரம். செக்கதிப்பில் ஆஞ்சநேய சுவாமி முதலியவர்களை எல்லாம் அனுப்புகிற போது இந்த சர்க்கத்தில் மாத்திரம், 41வது சர்க்கத்தில் மாத்திரம் யார் சீதையை பார்த்துட்டு வராளோ, மத்சமஹா விபவோ லோகே, வைபவத்தில் பிரகாசத்தில் காம்பீரியத்தில் ஒசந்த பெருமையில் எனக்கு சமமாக இருப்பாவா, ராஜ்யத்தையும் சௌக்கியத்தையும் அனுபவிப்பாள்னு இந்த தெற்கில் போகக்கூடிய வாழ்நாளுக்கு மாத்திரம்தான் சொல்லியிருக்கேன். நாலு திக்குகள்லேயும் ஒவ்வொரு திக்குலையும் இருக்கக்கூடிய அடையாளங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புகிறாள். தெற்கு திக்கில் கிளம்பக்கூடிய அனுமதிகள்தான் ஆஞ்சநேயனை மாத்திரம் கூப்பிட்டாள் சுவாமி. ஆஞ்சநேயன் தான் சீதையை பார்க்க போகிறாள்னு சுவாமிக்கு தெரியும். ஆஞ்சநேயா, நீ சீதையை பார்க்குற பொழுது என் தூதங்கிறதுக்கு அடையாளமா இந்த அங்குலியம் இருக்கட்டும்னு பரம சந்தோஷத்தோடு கொடுத்தாளாம். ததூதஸ்மி ததப்ரீதா ஸ்வநாமாங்கோபசோபிதம் அங்குலீயம் அபிஜானம் ராஜபுத்ரியாஹ பரந்தபா அனேனத்வாம் ஹரிஸ்ரேஷ்டே சின்னேன ஜனகாத்மஜா மத்சகாஷாத் அனுப்ராப்தம் அனுத்விக்னா அனுபஷ்யதி. இந்த அடையாளத்தார, இந்த அங்குலியத்தார நீ எங்கிட்டேந்து வந்திருக்கேன்னு சீதைக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு ஆஞ்சநேயன்ட்ட கொடுக்குற போதே பகவானுக்கு பரம சந்தோஷமா, இனிமேல் சீதையை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம், ஆஞ்சநேயன் காரியத்தை நன்னா மங்களகரமாக முடிச்சுட்டு வருவன்னு இந்த சந்தோஷத்தை பட்டத்திரி ஒரு வரியில சந்தேஷம் சாங்குதீயம் பவன சுதகரே பிராதிஷோமோ தசாரி மார்கே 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 கபிபிரபி ததா சொத்ப்ரியா சப்ரயாசி ராதிஷோ மோதசாதி அப்படிங்கிற. இதில் ஒரு கேள்வி வரும், ஜட்டாதிஸ்வர சொல்லிட்டான் ராவணன் தான் சீதையை தூக்கிட்டு போயிருக்காருன்னு சொல்லியிருக்கேன். ராவணன் இருக்கக்கூடிய திக்கோ தெற்கு திக்கு லங்கை, ஆஞ்சநேயன் தான் பார்க்க போகிறாள்னு சுவாமிக்கு இன்ட்யூட்டிவாக தெரியாது. அப்போ ஆஞ்சநேயனை மாத்திரம் அஞ்சா போடுவேன், பாக்கி இருக்கக்கூடிய அத்தனை நூற்றுக்கணக்கான வாழ்நாளும் ஒவ்வொரு திக்கிலையும் அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? இவெல்லாம் போயிட்டு 30 நாளைக்குள்ள திரும்பி வந்து ரிப்போர்ட் பண்ணோம்னு சுக்ரீவருடைய ஆக்கியம். சீதையை பார்க்க முடிஞ்சாலும் முடியாமல் போனாலும் எதுவாக இருந்தாலும் காயோ பழமோ 30 நாளைக்குள்ள ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். மீது திக்குகளில் கிழக்க மேற்க வடக்க போனவர்கள்லாம் 30 நாளைக்குள்ள வந்து ரிப்போர்ட் பண்ணிவிட்டாள்னு ஒரு சர்க்கம் சொல்கிறார் வால்மீகி. ரிஷிகளுடைய கிரந்தங்களில் தேர் ஆர் நோ லூஸ் அண்ட் செட்டா. இவாளெல்லாம் அனுப்புவானே, ஆஞ்சநேயன் தான் பார்க்க போகிறானே, இவாளை அனுப்புவானே. இது ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் ட்ரூத். அதாவது எல்லா வாழ்நாளுக்கும் சீதையை தேடக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரயத்னத்தில் நமக்கும் ஒரு பங்கு கிடைச்சதுன்னு ஒரு திருப்தி கிடைக்கணுமோனோ, இந்த சென்ஸ் ஆஃப் பர்சனல் இன்வால்மெண்ட், இது ரொம்ப முக்கியம். எனி லீடர் ஆஃப் பீப்புள் மஸ்ட் நோ ஹவு டு கேரி தி பீப்புள் அலாங் வித் ஹிம் ஆர் ஹர். அதை சுவாமி எடுத்து காட்டியிருக்கேன். இதை மகாப்பிரிவா ராமாயணத்தில் சுவாமி காட்டினத்தை மகாப்பிரிவா தன் வாழ்நாளில் அனுஷ்டானம் பண்ணி காட்டினார். அவள் மகாப்பிரிவா என்ன பண்ணால், பெரிய ரிஷி திட்டம்னு ஒன்று ஆரம்பித்து முத்ராதிகாரிகள் மூலமாக ஒவ்வொரு கிராமத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னு அது ஃபார்முலேட் பண்ணான். பெரியவா ஒரு கண்ணை திருப்பினா போகும், ஒரு எமையை திருப்பினா போகும், கோடிக்கணக்கான கோடீஸ்வரால்லாம் காத்திருந்திருந்தா, எத்தனை அமௌண்ட்டுக்கு வேணால் பிளாங்க் செக்கை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தா. ஆனால் பெரியவா அப்படி வாங்கலை. எல்லாரும் தினம் சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அரிசி தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு, அந்த காலத்தில் இந்த திட்டம் ஆரம்பித்த பொழுது 60 வருஷங்களுக்கு மேலே பெரியவாளுடைய சஷ்டத்தை பொறுத்தும் போது ஃபார்முலேட் பண்ணால் இந்த ஸ்கீமை 1954 பெரியவாளுடைய சஷ்டத்தை பொறுத்தி, அப்போ தான் வேதலட்சணிய ட்ரஸ்ட்டும் அப்போ தான் ஃபார்ம் ஆச்சு. இப்போ பெரிய 6 வருஷமாக பெரியவாளுடைய அனுகிரகத்தில் வளர்ந்து கொடுத்தோம். ஒவ்வொருத்தரும் சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அரிசியை தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சு, அந்த காலத்தில் 65 வருஷம் முன்னாடி இந்த விறகுக்கு சமைக்கிறவனுக்கு கூலி ஏதோ தாழ்த்து கொட்டுறதுக்கு ஏதாவது வேணும், அதுக்கெல்லாம் 1 பைசா 1 நாளைக்கு அந்த மாதிரி 1 பைசானா இன்றைக்கி 1 ரூபா வச்சுருவோம், ஏதோ ஒன்று யார் வேணால் அஃபோர்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. நீங்கள் ஒரு வெங்கலபானை சாதம் போடுறது ஒரு கைப்பிடி எடுத்தால் தெரியாது. அந்த மாதிரி வாலண்டியர்ஸ் வாரத்தில் 1 நாள் போய் பல கிரகங்கள்லேருந்து கலெக்ட் பண்ணி வேதபாடசாலைகள்லேயும் அப்படி அநாத ஆசிரமங்கள்லேயும் இன்னும் பல இடங்கள்லேயும் எங்கெங்கெல்லாம் பசியால் வாழ்ந்துருக்காளோ அவளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணான். எல்லாரையும் ஏன் இன்வால்வ் பண்ணான்னா, எவ்ரிபடியும் ஸ்டேவ் அ சென்ஸ் ஆஃப் பார்ட்டிசிபேஷன். பெரிய தர்மகாரியம் பெரியவா சொல்லிருக்கா, நமக்கும் ஒரு சின்ன பங்கு அநிராட்டமாக கிடைச்சதேன்னு சந்தோஷப்படணும். இந்த
மார்க்கத்துக்கு யார் வழிகாட்டினா சுவாமி ராமன் தான். எல்லா திக்குகள்லையும் பகனால் அனுப்பி ஆஞ்சநேயரை மாத்திரம் கூப்பிட்டு, நீ தான் சீதையை பார்க்க போற, பார்க்குற போது என் தூதங்கிறதுக்கு அடையாளமாக இந்த அங்குலியத்தை வச்சுக்கோ, இதை பார்த்தா என் தூதனாக வந்திருக்கேன் சீதைக்கு நம்பிக்கை வரும். அனேனத்வாம் ஹரிஸ்ரேஷ்ட சின்னேன ஜனகாத்மஜா மத்ஸ்ரகாஷாத் அனுப்ராப்தம் அனுத்விக்னா அனுபஷ்யதி. பல திக்குகளில் வானர்கள்லாம் கிளம்பி போகிற, தெற்கு திக்கில் வந்த வானர்கள் ஆஞ்சநேய பிரபதிகள்லாம் ஒரு பெரிய குகையில் உள்ள பிரவேசம் பண்ணிட்டான். ரொம்ப பசி தாகம். அந்த குகை ஒரு பெரிய தபஸ்வினி ரட்சிச்சுருக்க, மேருசாவர்ணி என்ற மனுவுடைய பெண்ணவள், ஸ்வயம் பிரபான் பேர். துயிதாமே ருசாவர்ணே ஹே அகம் தஸ்ய ஸ்வயம் பிரபா. அவளுடைய சகி ரொம்ப வேண்டிய ஒரு ஃப்ரெண்டு. நிருத்தியம் கானம் கீதத்தில் ரொம்ப எட்டிகாரியாம். நிருத்தியகீத விசாரதா ஹேமானு பேர். அவளுடைய ஆசிரமம் இது. அந்த ஆசிரமத்தை அவளுக்காக நான் ரட்சிச்சுருக்கேன். நீங்கள்லாம் வந்திருக்கீங்களே, ஆதித்யம் ஏற்றுக்கணும்னு சொல்லி கழக்க இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்கள் கிழங்குகள்லாம் கொடுத்து சுத்தமான தீர்த்தத்தை கொடுத்து அவள் பசியின் தானத்தையும் ஆற்றி வச்சாள். இந்த ஸ்வயம்பிரபையுடைய குகையில் பிரவேசம் பண்ணியிருக்கிற போது தான் 30 நாள் காலம் தாண்டி போயிடுச்சோன்னு சந்தேகம் வந்துவிட்டு, குகையிலேருந்து எப்படி வெளியில் வருது தெரியல. அப்போ பெரிய யோகினியோனோ ஸ்வயம்பிரப, அவள் என்ன பண்ணா, எல்லாரும் கண்ணை மூடிங்கோ கையால் மூடிங்கோன்ன. அப்படியே மூடினா அடுத்த க்ஷணம் பார்த்தா இவள் வெளியில் குகையிலேருந்து வெளியில் வந்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய யோகீஸ்வரால்லாம் பண்ணுவாள். அந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவத்தை மகான் சிவன் சார் தன்னுடைய புஸ்தகத்தை எழுதியிருக்க, நடத்தி கூட்டின்னு போய் அங்கே சப்தஸ்வர மண்டபத்தில் நடக்கக்கூடிய வைபவங்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு காட்டுட்டு மறுநாள் வெளிகாலத்தால் கூட்டின்னு போனதே 3:30 இருக்கும். அப்படி முதல்ல போகிறது 1 நிமிஷத்தில் கூட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த சாமி தாத்தா நம்ம சீக்கிரமாக முள்ள ஒரே க்ஷணத்தில் அழைச்சுட்டு வர போகுதுன்னு குழந்தைகள்லாம் நினச்சின்னு இருக்கா. முள்ள நடத்தியே கூட்டின்னு வந்தாருன்னு சார் தன்னுடைய புஸ்தகத்தை எழுதியிருக்கார். மகான்கள் துறவிகள் என்ன வேணால் செய்யலாம், நமக்கு தெரியாது. அவளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணது ஒன்று தான் நமக்கு அருகதை, வேறு ஒன்றும் அருகதை இல்லை. அந்த ஸ்வயம்பிரபை கண்ணை மூடி சொன்னால், கண்ணை திறந்த உடனே வெளியில் வந்துவிட்டாள் குகையிலேருந்து. இப்போ வானராளுக்குள்ள பெரிய ஒரு சர்ச்சை. 30 நாள் காலம் தாண்டி போயிடுத்து, திரும்பி போனால் சுக்ரீவன் தலையை வாங்கிடுவேன். சுக்ரீவ ஆக்கியங்கிறது ரொம்ப பிரசித்தம். என்ன பண்ணலாம், சமுத்திரத்துடைய வடக்கு கரையில் இங்கேயே பிராயோபிவேக சங்கல்பத்தோடு படுத்துட்டு இருக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணேன். இதை மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தில் வடக்கிருத்தல் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது நம்ம மாதிரி இருக்கிற வாழ்க்கை இல்லை, ரொம்ப உசந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரீரத்தை வாலண்டரியாக விடுறது, ஆகாரத்தையும் தீர்த்தத்தையும் தவிர்த்து பகவத்யானத்தில் இருந்து சரீரத்தை விட்டுவிட்டா அடுத்த ஜென்மாவுக்கு, இந்த ஜென்மாவுக்கும் அடுத்த ஜென்மாவுக்கும் நடுவில் எடுக்க வேண்டிய சில பிராணி வர்க்கங்களுடைய ஜென்மாவிலேருந்து விளக்க ஏற்கிறார்கள் அப்பேற்பட்டவர்கள்னு எழுதியிருக்கார். இது வந்து சாமான்யமாக நம்ம மாதிரி இருக்கிறவா பண்ணால் பெரிய பாபத்தில் கொண்டு போய்விடும். சிறந்த விவேகிகள், முற்றின விவேகிகள், அவளுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த வடக்கத்தில் சொல்லியிருக்காள். இவள் வானராள்லாம் அங்கே கடற்கரையில் படிச்சுட்டு இருக்காள். படிச்சுருந்தா பொழுது போகணுமே. அவளுக்கு ராமன் சரித்திரத்தை தவிர வேற ஒரு விஷயம் தெரியாது. ஒரு வானரன் சொதித்தான், இவ்வளவுக்கும் காரணம் மந்திரம் தானே. வேற ஒரு வானரன் சொதித்து மந்திரம் சொன்னால் போகாது. எடுப்பார் கைப்பிள்ளையாக கைக்கு எதுக்காக இருக்கணும், கைகை தான் காரணம். 3வது ஒரு வானரம் சொல்லித்தான், கைகை ஏதோ தன்னுடைய பிள்ளைக்கு ராஜ்யம் வேணும்னு நினைச்சுட்டு வரம் கேட்ட. தசரதர் தான் காரணம். இவர் ராத்திரி 12 மணிக்கு மேலே போய் தானே தன் வாயாக கைகை கிட்ட செய்தியை சொல்லலேன்னு யார் எழுதா? தசரதனுடைய காரியம் தான் இதுக்கு காரணம். அதுக்குள்ள வேற ஒரு வானரம் சொல்லித்தான், தசரதர் குறை சொல்லப்படாது. அவர் ஒன்றும் கைகையுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு ராமன் காட்டுக்கு நிற்பலை. இது நன்னா பக்தர்கள் தான் மனசில் வாங்கிக்கணும். சங்கேப ராமாயணத்தில் வால்மீகி ஸ்பஷ்டமாக சொல்லிவிட்டார், சசத்திய வச்சனாத்ராஜா தர்ம பாஷேன சம்யுதா விவாசயாமா சசுதம் ராஹமம் தசரதப்ரியம். சத்தியத்தாலையும் தர்மத்தாலையும் கட்டுப்பட்டு ராமனை காட்டுக்கு அனுப்பினாள். இதை பாதுகா சகஸ்திரத்தில் ஒரு ஸ்லோகத்தில் சுவாமி தேசிகன் அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்காரு நமக்கு. ராமனுக்கு முடிசூட்டணும்னு தசரதர் ஆசைப்பட்ட, அயோத்தியாவாசிகள் எல்லாரும் யுனானிமஸாக அப்ரூவ் பண்ணான். ஆனால் அந்த ராமபட்டாபிஷேகம் நடக்கலை.
பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணம்னு கைகையை வரம் கேட்டார். சத்தியவாதியா இருக்கக்கூடிய ராஜா அந்த வரத்தை கொடுத்தார். அந்த ஸ்லோகத்துல சத்தியவாதி ததோச்சான்னு இருக்கு. சத்தியசந்தரா இருக்கக்கூடிய தசரதர் வாக்க கொடுத்தார். அவ வரம் கேட்டு வரம் கொடுத்தப்பறம் கூட பரதனுக்கும் பட்டாபிஷேகம் நடக்கல. பாதுகா பட்டாபிஷேகத்தை பத்தி யாருமே நினைச்சு பார்க்கல. ஆனா அது நடந்து போயிட்டேன்னா பகவான் நினைச்சா, அதாவது கீழே அயோத்தியா காண்ட சொல்லும்போது சொன்னேன், மாரகமான ஒரு லக்னத்தை தேர்ந்தெடுத்துட்டார் தசரதர். அந்த லக்னத்தை யார் வந்து ராஜாவா உட்கார்றாளோ அவளுக்கு உயிருக்கு ஆபத்து வரலாம், பெரிய ஆபத்து வரலாம். அதை வாண்டான் தவிர்க்கிறதுக்காக தான் தன்னுடைய பிள்ளைய பலி கொடுத்தாலும் பரவாயில்லை, ராமன் காட்டுக்கு அனுப்பணும்னு இப்படி ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு காரணத்தால் வரம் கேட்டாள் கைகையின்னு பத்து நாள் முன்னாடி வேற ஒரு கான்டெக்ட்ல சொன்னேன். ஆனா பகவான் என்ன பண்ணிவிட்டார், அந்த முகூர்த்தத்துல வந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கக்கூடியவருக்கு உயிருக்கு ஆபத்துனா பரதனுக்கு ஆபத்து வரும்படியா சுவாமி விட்டுடுவரோ, பாதுகைக்கு அந்த முகூர்த்தம் இல்லை. ஏன்னா அதுக்குள்ள தசரதர் பரலோகம் போய் சேர்ந்து விட்டார். அதுக்கப்புறம் பதிமூணு நாள் காரியங்கள்லாம் முடிஞ்சப்புறம் ராமனை போய் சந்திச்சு ராமன்கிட்டேருந்து பாதுகையை வேண்டி வந்து நந்திகிராமத்தில் வச்சு பாதுகா பட்டாபிஷேகம் பண்ற போது முகூர்த்தம் வேற பல நாட்கள் ஆயிடுச்சு, மாறி போயிடுச்சு. அந்த பாதுகா பட்டாபிஷேகம் பண்ணம்னு பகவான் நினைச்ச அதனால நடந்து போயிடுத்து. ராமே ராஜ்யம் பிதுரபிமதம் சம்மதஞ்ச பிரஜானாம் மாதாவவ்ரே ததிக பரதே சத்யவாதி ததௌச்சா சிந்தாதீதஹ சமஜனிததா பாதுகாக்ரியாபிஷேகஹ துர்விஜ்ஞானஸ்வஹிருதயமஹோ தெய்வமத்ர பிரமாணம் என்று சுவாமி தேசிகனுடைய வாக்கு பாதுகா சகஸ்திரத்துல சத்தியசந்தரா இருக்கக்கூடிய தசரதர் வாக்கு கொடுத்தார். அவர் சொல்லப்படாது, ராமன் மேல்தான் குற்றம். அப்பா நேத்துக்கு ராஜ்யம் சொல்லி இன்னைக்கு கானகம் போகணும்னு சொன்னா உடனே போகலாமா? எதுக்காக சொல்றேன், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா? அதுக்குள்ள இன்னொரு வாகனம் சொல்லாம் ராமனை குறை சொல்லப்படாது. ஒரு சத்புத்திரன் எப்படி அப்பாவை அப்பாவுடைய வார்த்தையை வேற வாக்க நினைச்சு அனுஷ்டிக்கணுமோ அதுதான் பண்ணார் சுவாமி. புத்திர தர்மத்தை தான் அனுஷ்டானம் பண்ணிருக்க, பரதன் மேல்தான் சீதை மேல்தான் குற்றம்னு ஒரு வாகனம் சொல்லித்தான். ராமன் காட்டுக்கு போனோம், இவருக்கா கூட போகணும். இவன் வந்ததுனால்தானே ராவணன் திருடி கொண்டு போனான். ராமன் மாத்திரம் இருந்தா ராமனையும் திருட போறான் ராவணன். இந்த சீதை மேல்தான் குத்தம்னு ஒரு வாகனம், இன்னொரு வாகனம் சொல்லி சீதை மேல குத்தம் சொல்லாத. பர்த்தா இருக்கக்கூடிய இடத்துல பத்னி இருக்க வேண்டியது பதிவிரதா தர்மம். அந்த தர்மத்தை அனுசரிச்சு காட்டுக்கு வந்த லக்ஷ்மணன் மேல்தான் குற்றம். சுவாமியும் சீதையும் மாத்திரம் வந்திருந்தா மாயா மிருகத்தை பார்த்து எனக்கு ஆசையா இருக்கு கொண்டு வாங்குவோன்னு சீதை சொல்ற போது, அம்மா காட்டு பிரதேசமா இருக்கு, உன்னை தனியா விட்டுட்டு ஒரு மிருகத்துக்காக உன்னை தனியா விட்டுட்டு போக முடியாது, அதை மறந்துட்டு பேசாம இருந்து அப்படின்னு ஏதாவது ஒரு பதில் கொடுத்துட்டு பேசாம இருந்துருப்பார் சுவாமி. லக்ஷ்மணன் காவலுக்கு இருக்கான்ங்கிற தைரியத்துல தானே சீதை அவருடைய பராமரிப்பில் விட்டுட்டு சுவாமி போன. லக்ஷ்மணன் காட்டுக்கு போனோம்னு எந்த சாஸ்திரம் சொல்லித்து? புருஷனோட பத்னி இருக்கணுங்கிறது பத்திவிரதா தர்மமா இருக்கலாம், பிராத்தா இருக்கக்கூடிய இடத்துலதான் பிராத்தா இருக்கணும்னு எந்த தர்மமும் சொல்லியே. இவன் காட்டுக்கு கூட போனதுனால்தானே இந்த சிரமங்கள். அதுக்குள்ள வேற ஒரு வாகனம் சொல்லித்தான், லக்ஷ்மணன் மேல குறை சொல்லாத. ஒரு பரம பக்தனாக பாகவதோத்தமனாக அண்ணாவுக்கும் மன்னிக்கும் கைங்கரியம் பண்ணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கான், பரதன் மேல்தான் குற்றம். ஏன்னா சுவாமி சித்திரகூடத்துல இருக்கிறவங்க நிம்மதியா இருந்தார். இன்னொரு பதிமூணு வருஷம் அங்கேயே சித்திரகூடத்திலேயே இருந்திருப்பார், பதினாலு வருஷம் திரும்பி வந்திருப்பார். நாம என்னைக்கோ பட்டாபிஷேகம் பண்ணியிருக்கணும், ஆனா பரதன் போய் நீங்க இந்த ஸ்கனம் திரும்பி வந்தாகணும்னு நிர்பந்தப்படுத்தினதுனால ஏதோ பாதுகையை கொடுத்து அனுப்பிச்சுட்டார். இன்னைக்கு பாதுகையை வாங்கிட்டு போயிட்டான், திருப்தி அடைஞ்சு விட்டான், நாளைக்கு பாதுகை போகாது, நீங்களே வரணும்னு மறுபடியும் நிர்பந்தப்படுத்தினான்னா கொடுக்கறதுக்கு வேற ஒரு செட்டு பாதுகை இல்லை. அதனால இந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு சித்திரகூடத்திலேருந்து கிளம்பி தண்டகாரண்யத்தில் பிரவேசம் பண்ணாள் சுவாமி. பரதன் போய் ராமனை மீட்டு வரணும்னு நினைச்சதுனால்தான் ராமன் இடம் மாறி வரும்படியா நேர்ந்தது. இடம் மாறினத்தால்தான் ராவணன் சீதையை தூக்கின்னு போக முடியா வந்தது. இந்த அவஸ்தையெல்லாம் வந்திருக்கு. இப்படி பரஸ்பரம் அவளுக்குள்ள ராமாயணத்தை பல ஆங்கிள்ஸ்லேருந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய சமயத்தில் பகவானுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்ட ஜட்டாயுசு சரீரத்தை தியாகம் பண்ணிவிட்டாள் அப்படின்னு அந்த அந்த பிராசங்கிகமாக அந்த பேச்சு வந்தது. ஜட்டாயுசுடைய அண்ணா சம்பாதி, அவர் என்ன பண்ணிருக்க, ரக்க ரெண்டையும் இழந்து பக்கத்தில் ஒரு இடத்துல அவர் மாட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கார், பறக்க முடியாது. அவருக்கு சுபார்ஷுவன்னு ஒரு பிள்ளை, அந்த சுபார்ஷுவன் ஆகாரம் தேடி கொடுத்தா தான் உண்டு. 8000 வருஷங்களுக்காக இவாளுக்காக காத்துட்டு இருக்கார். ஆனால் வந்த உடனே
இவா தான் ராமதூதர்கள்னு உடனே தெரியல. இவா பாயோபேழ் சங்கல்பம் பண்ணி படிச்சுட்ட உடனே நான் ஆகாரம் இல்லாம தவிக்கிறேன், எனக்கோ வாங்குறாள் பல பேர் உயிரிழக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணி படிச்சுட்டு இருக்கா. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வாங்கும் உயிரிழக்கும், டிபெண்டிங் ஆன் தி லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஈச் வானரா. அந்தந்த தினத்துல அந்தன்னைக்கு உயிரிழக்கக்கூடிய வானரத்துடைய மாம்சத்தை சாப்பிட்டு நான் பசியாருவேன். பரம்பராணாம் பக்ஷிஷ்யே வானராணாம் மிருதம் மிருதம். இப்படி தீர்மானம் பண்ணி உட்கார்ந்து இருக்கக்கூடிய சம்பாதி ஜட்டாயுஷத்தை பத்தி விற்த்தாந்தம் வந்தவுடனே அங்கேருந்து குறை கொடுத்தாளாம். கோயம் கிரா கோஷயதி பிராணிஹி பிரியதரஸ்யமே ஜட்டாயுஷோ வதம் பிராதுகு கம்பயன் இவமே மனஹா. என் மனசு அப்படியே கலக்கம் பிடிக்கா, என்னுடைய தம்பி ஜட்டாயுசு உயிரிழந்துட்டான்ங்கிற செய்தியை யார் சொல்றா அப்படின்னு கேட்டாள். இவாள்லாம் அங்கேருந்து கிட்டக்கு போனாள். தன்னுடைய விருத்தாந்தத்தை சம்பாத்தி சொல்றார். இந்த சம்பாத்தி அண்ணா ஜட்டாயுசு தம்பி. ரொம்ப நாள் பின்னாடி யுவாக்களா இருக்கிற பொழுது கைலாச பர்வதத்துல ஒரு பணையம் கட்டின்றாளாம். சூரியன் பின்னாடி பறந்து போகணும், அஸ்தமன காலம் பர்யந்தம் சூரியனை பின்தொடர்ந்து போகணும்னு ரிஷிகளுக்கு முன்னாடி ஒரு பந்தயம் கட்டிட்டு கிளம்பிட்டாள் ரெண்டு பேரும். ரொம்ப கிட்டக்கு நெருங்கி போறார் ஜட்டாயுசு. பிராதா மேல இருக்கக்கூடிய கரிசனையால ரொம்ப கிட்டக்கு போனா அவருடைய ரெக்கை அவருடைய சரீரம் எல்லாம் எரிஞ்சு போயிடுமேன்னு நான் ரட்சிக்கிறதுக்காக அவருக்கு முன்னாடி போய் என் சரீரத்தால் ஜட்டாயுசை ரட்சிச்சேன். அந்த கிட்டக்கு போன பொழுது என்ன ஆயிடுச்சு, என்னுடைய ரெக்கை ரெண்டும் எரிஞ்சு போயிடுச்சு. அந்த கிட்டக்கு போன வேகத்துல சூரியனுடைய வேகம் தாங்க முடியாமல் கீழே வீழ்த்தப்பட்டோம். நான் இங்க வந்து விழுந்தேன், ஜட்டாயுசு போய் அங்க பஞ்சவட்டி பக்கத்துல போய் விழுந்துட்டேன், எனக்கு ரெக்கை ரெண்டும் இல்லை. ஒரு ரிஷி நிஷாகரன்னு ஒரு ரிஷி, அவர்கிட்ட போய் கேட்டேன், ரெக்கை இல்லாத ஒரு கழுகு என்ன பிரயோஜனம், எனக்கு மறுபடியும் ரெக்கை முளைக்குமா அப்படின்னு கேட்ட பொழுது, பின்னாடி 8000 வருஷங்களுக்கு அப்புறம் பகவான் ராமாவதாரம் பண்ணக்கூடிய சரித்திரத்தை நிஷாகரர் எடுத்து பவிஷ்ய ராமாயணத்தை இந்த சம்பாதிக்கு சொல்லியிருக்கேன். தசரதனுடைய புத்தனாக சூரிய வம்சத்தில் வந்து பகவான் ராமனை அவதாரம் பண்ண போகிறேன். அந்த ராமனுடைய தர்மபத்னி சீதையோட லக்ஷ்மணனோட வனவாசத்தை மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் காட்டில் இருக்கிற போது சீதையை திருடி கொண்டு போகிறான் ராவணன். அந்த லங்கையில் கொண்டு போய் வைக்கப்பட்ட சீதை ஆகாரம் இல்லாமல் தவிக்கிற போது சூக்ம ரூபியாக இந்திரன் வந்து யாருக்கும் தெரியாமல் அமிர்தத்தை கொடுக்க போறான். அந்த அமிர்தத்தை என்ன பண்ணாலாம் சீதை கையில் எடுத்துட்டு, எதிமே ஜீவத் எதிமே ஜீவதே பர்த்தா லக்ஷ்மணோ வா மகாபலஹா தேவத்வம் வா கதோர்வாபி தாஹ தேவத்வம் வா கதோர்வாபி தயோகோ அன்னம் தூ இதம் இதி. எங்க பர்த்தா ராமன் எங்க உயிரோடு இருந்தாலும், லக்ஷ்மணன் எங்க உயிரோடு இருந்தாலும், இல்ல தேவபாவத்தை அடைஞ்சிருந்தாலும், அவளுக்கு இந்த அன்னம் இந்த அமிர்தமா இருக்கக்கூடிய அன்னம் போய் சேரட்டம்னு பூமியில விட்டானாம். தயோர் அன்னம் துவிதம் இதி நிர்வாபம். எத்தனை தர்மசாஸ்திர சூக்மங்களை எல்லாம் சொல்றாள் ரிஷிகள். இந்த காலத்துல ரொம்ப பேருக்கு உபயோகமா இருக்குமேங்கிறதுக்காக 2 நிமிஷம் அதை பத்தி சொல்றேன். பத்னியுடைய சேஷத்தை புருஷன் சாப்பிடக்கூடாது. பத்னி சாப்பிட்ட மிச்சம் முக்கியமாக அன்னத்துக்கு தான். அதெல்லாம் ட்ரிபிளிங் பிரிவானுக்கு சொன்னான். கறி கூட்டு சாம்பார் ரசத்துக்கெல்லாம் அது இல்லை. அன்ன பத்னி சாப்பிட்ட அன்னத்தை மிச்சத்தை சாப்பிடக்கூடாது. எனக்கு அந்த மாதிரி சமம் இல்லை. ஆனால் ரொம்பவே தம்பதிகள் 2 பேரும் வேலையாக இருக்கா, இந்த அம்மாவுக்கு 1/2 மணி நேரம் முன்னாடி ஆஃபீஸு சமைச்சு வச்சு டப்பா கட்டி சாப்பாடு போட்டு கிளம்புறதே பெரிய பிரயத்தனமாக இருக்குது. அது அப்புறம் கிளீன் பண்ணிவிட்டு வீட்டை பூட்டிட்டு கிளம்ப வேண்டியது புருஷனுடைய வேலையாக இருக்குது. அந்த அம்மா சாப்பிட்ட மிச்சம்தான் இவருக்கு. என்ன பண்றது, உத்தியோகத்தை விட முடியுமா? அதுக்காக 60,000 ரூபா சம்பளம் கொடுக்குறான். ரொம்ப நாளாக உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கா, எப்படி விட முடியும்? அப்போ என்ன பண்றது, இந்த பாப்பம் வந்து சேராமல் இருக்கணுமே. பத்னி சேஷத்தை சாப்பிட்ட தோஷத்துக்கு பரிகாரமாக சேது ஸ்நானத்தில் சங்கல்பத்தில் போய் சேர்த்துருக்காள் இந்த பாப்பத்தை. ரொம்ப சுலபமாக ஒரு வழி சொல்கிறேன், தெரிவாழ்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சதா, நானாக ஒன்றும் சொல்லலை. புருஷன் எவ்வளோ சாப்பிடுவார்னு ஒரு உத்தேசமாக தெரியுமே. வடித்த அன்னம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணப்புறம் காக்காக்கி போட்டப்புறம் அவருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ வண்ணம் கூட ஒரு 2 படி இருக்கட்டுமே. ஒரு நாளைக்கு கூட பசிச்சுன்னா அவர் அடர்ந்துட்டு பயத்தடர்ந்துன்னு சாப்பிட முடியாது. கூட 2 படி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டா மிச்சம் இருக்கக்கூடிய அன்னத்தை இந்த அம்மா சாப்பிடலாம். பத்னி சேஷத்தை சாப்பிட்ட தோஷம் புருஷனுக்கு வராது.
அவருக்காக தனியாக எடுத்து வச்சாச்சே, அந்த தனியாக எடுத்து வைக்கிறது தான் நிர்வாபம்னு பேர். நிர்வாபாமி அப்படின்னு வேதத்தில் போய் சொல்லியிருக்க. அந்த மாதிரி இவன் என்ன பண்ணிவிட்டான், அமிர்தத்தையே பூமியில் விட்டு எதிமே ஜீவதே பர்த்தா லக்ஷ்மணோ வா மகாபலஹா தேகவத்வம் வா கதோர்வாபி தயோரன்னம் த்விதம் இதி அப்படின்னு பூமியில் விட்டானாம் அமிர்தத்தை. அந்த சீதையை தேடிண்டு ராமதூதர்களாக இருக்கக்கூடிய வானரர்கள்லாம் வருவாள். ஏஷ்யந்தி அன்வேக் அன்வேஷகாஸ்தஸ்யாஹா ராஹமதூதா ப்ளவங்கமாக ஆஹக்கேயா ராம மகிஷி த்வயாதேபியோ ப்ளவங் த்வயாதேபியோ விகங்கமா. ராமதூதர்களாக இருக்கக்கூடிய வானரர்கள்லாம் வருவா. சீதை இருக்கக்கூடிய இடத்த நீ அவளுக்கு காட்டி கொடுத்து பெரிய உபகாரத்தை பண்ணணும். அப்படி பண்ணுற போது உன்னுடைய ரக்கைகள் ரெண்டும் மறுபடியும் முடக்கும்னு இந்த நிஷாகரர் என்ற மகர்ஷி சொல்லியிருக்கார். 8000 வருஷங்கள் முன்னாடியே சொல்லிவிட்டார். அதனால் அவர் நாளை கவுண்ட் பண்ணிகிட்டே இருக்கார். 100 வருஷமாக அந்த வெளியில் ஒரு இடத்துல எல்லாருக்கும் சுலபமாக தெரியக்கூடிய இடத்துல 100 வருஷமாக காத்துருக்கான். ராமனுடைய ஆட்கள் எப்போ வருவார், ராமனுடைய தூதர்கள் எப்போ வருவான்னு காத்துருக்கார். நீங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு குன்று மேலே என்னை உட்காத்தி வைங்கோ, அங்கே உட்காந்து சீட்டு எங்கே இருக்கா லங்கையில் இருக்காடா நான் பார்த்து சொல்ல முடியும். எனக்கு ரெக்க போனதுனால ஆகாரம் தேடுறதுக்கு சக்தி இல்லை, என்னுடைய புள்ள சுபார்ஷ் வந்து வேறு அவன் தான் ஆகாரம் தேடி கொடுக்கணும். ஒரு நாளைக்கு காத்தால் போனவன் சாயங்காலம் வந்தான் வருங்கையோடு வந்தான். சாதாரணமாக கழுகுகளுக்கு பசி ஜாஸ்தி, மிருகங்களுக்கு பயம் ஜாஸ்தி, கந்தர்வர்களுக்கு காமம் ஜாஸ்தி, அதே மாதிரி கோபம் ஜாஸ்தி பாம்புகளுக்கு. தீக்ஷ்ண காமாஸ்து கந்தர்வாக தீக்ஷ்ண கோபாக புஜங்கமாக மிருகாணாம் து பயம் தீக்ஷ்ணம் ததா தீக்ஷ்ணக்ஷுதாபயங்கு. அதிகமான பசி எங்களுக்கு, பசி ஒரு பக்கம், வயசானது ஒரு காரணம். குழந்தைய போய் சமயாவிருத்தபாவாச்சுதயாச்ச விகர்ஹிதா, குழந்தைய கோச்சிருந்தேன், வயசான காலத்தை ஒரு அப்பா சாப்பாடு இல்லாமல் காத்துருக்காள்னு கொஞ்சமாவது உனக்கு அந்த பிரஜை இருந்ததா? நீ மாற்ற காத்தால விட்டு சாயங்காலம் வர 12 மணி நேரம் கழிச்சு வர வருங்கையோட வரையேன்னு கோச்சிருந்தேன். அப்பா எனக்கு கோச்சுக்காதங்கோ, இன்னைக்கு ஆகாரமே கிடைக்கல, காட்டல, யாரோ ஒரு ராஜகுமாரியோ ஒரு துஷ்டன் கடத்தின்னு போகிறதாக பராபரமாக பேசிக்கிறாள். அதனால மிருகங்கள் எல்லாம் பாம்புகள் எல்லாம் மிருகங்கள்லாம் குகையில பாம்புகள்லாம் பொந்தில் போய் ஒழிஞ்சின் இருக்கு. எந்த பிராணியையும் கிரைச்சிட்டு வர முடியல. இந்த விஷயத்தை எனக்கு சுபார்ஷன் சொன்னார். நீங்கள் சொல்கிறதையும் சேர்த்து பார்க்குற போது ராவணன்தான் சீதையை கடத்தில் வீழ்த்தணும்னு தோணுறது. ராவணன் இருக்கக்கூடிய லங்கையில் சீதை இருக்காளா நான் பார்த்து சொல்கிறேன்னு ஒரு குன்று மேலே என்னை போய் உட்காத்தி வைங்கோங்க. குன்று மேலே உட்காத்தி வச்ச உடனே அங்கேருந்து சீதை தெரிகிற தஸ்யாம் வசதி வைதேகி தீஹினா கௌசேயவாசினி ராவணாந்தப்புரே ருத்தா ராகமத்யான பராயண. ராமனையே தியானம் பண்ணிட்டு ராவணனுடைய அசோகவனத்தில் கைதியாக செய்யப்பட்ட சீதை இங்கேருந்து தெரிகிற. இப்படி சொன்ன உடனே அந்த ரெக்கைகள்லாம் மறுபடியும் முடைச்சு கொடுத்து பக்கத்தில் இருக்கும் புதுஷப்பதான் முடைச்சிருக்கு. பறக்கிறதுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகலாம். மறுபடியும் என்னை கொண்டு போய் சமுத்திரக்கரையில் உட்காத்தி வைங்கன்னு. சமுத்திரக்கரையில் போய் சேர்ந்த உடனே தன்னுடைய பிராதா ஜட்டாயுசுக்கு தர்ப்பணாதிகளெல்லாம் பண்ணினாள் சம்பாதி. ஒரு கழுகுக்கு பித்ருகர்மா பண்ணுறதுக்கு அருகதை உண்டா அப்படின்னா, இது சாதாரணமான கழுகு இல்லை. கஷ்யபர்னு ரிஷிகளுக்குள்ள ரொம்ப முக்கியமான ஒரு ரிஷி. அந்த கஷ்யபனுக்கு பல பத்னிகளில் வினத என்ற பத்னி மூலமாக பிறந்த 2 பிள்ளைகளில் அருணன்னு மூத்தவன், கருணன் 2வது பிள்ளை. அந்த அருணனுடைய பிள்ளைகளில் மூத்தவர் சம்பாதி, 2வது பிள்ளை தான் ஜட்டாயுசு. அதனால நேரடியாக கஷ்யபருடைய பேரன்கள். அதனால வேத கர்மா எல்லாத்துலேயும் அதிகாரம் உண்டு, சாஸ்திரியமான கர்மாக்கள்லாம் அதிகாரம் உண்டு. வால்மீகிக்கு ரொம்ப இதில் கருத்து, சுவாமிக்கும் ரொம்ப கருத்து, பகவானுடைய கருத்து தான் வால்மீகி காவியத்தில் ரெக்கார்ட் பண்ணேன். தன் தகப்பனாருக்கு பக்கத்துல இருந்து கடைசி காலத்தில் சம்ஸ்காரம் பண்ண முடியலையோனோ, அதனால எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெங்கெல்லாம் சம்ஸ்காரம், யாருக்கு வேணாலும் சம்ஸ்காரம் பண்ண தயாராக இருக்காள் சுவாமி. இதை தெரிஞ்சுக்கணும். பகவானுக்கு சம்ஸ்காரம் பண்ணி ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. அவன் கர்மாவுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். ஆனா பகவானே எப்படி சம்ஸ்காரம் பண்ணணும்னு நினைச்சாருன்னா, நாம கழுதுக்கு பண்ண போதும் இல்லை, நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒழுங்கா சம்ஸ்காரத்தை ஸ்ரத்தையா செய்ய வேண்டாமா? இந்த சாத்த கர்மா எவ்வளவு முக்கியம், பிதிருகர்மா எவ்வளவு முக்கியம்ன்றத எத்தனை இடங்கள்ல வால்மீகியும் எடுத்து காட்டிருக்காரு, வியாசரம் எடுத்து காட்டிருக்காரு. அப்படி
தர்ப்பணாதிகள்லாம் பண்ண ரக்க நன்னா முளைச்சுடுத்து, நிஷாகருடைய வாக்கு நன்னா பலிச்சுடுத்து. பக்ஷப்ரோகா மமாயம் வகா சித்தி பிரத்யயகாரகா, இது உங்க காரியத்துக்கு சித்தி ஏற்பட போறதுங்கிறதுக்கு அறிகுறியாட்டமா இருக்கு, எனக்கு ரெக்க முளைச்சது அப்படின்னு ரெக்கைய அடிச்சுண்டு கிளம்பி போறார், பறந்து போறார் சம்பாதி. சம்பாதியுடைய சரித்திரத்துல ரெண்டு மூணு விஷயங்கள். லங்கையில 100 யோஜன தூரம் சமுத்திரம்னு சொல்லியிருக்கார், சதயோஜன விஸ்தீர்ணா சாகரோ மகராலயா அப்படின்னு வால்மீகி ஸ்லோகம் இருக்கு. 100 யோஜனைங்கிறது கிட்டத்தட்ட 1000 மை. 1000 மைல் தூரத்துல இருக்கக்கூடிய லங்கையில சீதை இருக்கிறது இந்த பக்கம் வடக்கு கரையில் இருக்கக்கூடிய சம்பாதிக்கு என்னமா கண்ணுக்கு தெரிஞ்சது. நான் கூட இதை பத்தி யோஜனை பண்ணல. பல வருஷம் முன்னாடி பம்பாயில இந்தியன் ஏர்லைன்ஸ்ல ஒரு சீனியர் ஆபீசர் இருந்தார், கிருஷ்ணன்னு பேர், இப்ப இல்ல பகவான்கிட்ட போய் சேர்ந்து விட்டார். அப்ப இந்தியன் ஏர்லைன்ஸ் ஏர் இந்தியா தனியா 2 entities-ஆ இருந்த காலம். பாம்பேக்கு உபன்யாசத்துக்கு போறதா இருந்தா ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்றது, என்னை கொண்டு டிராப் பண்றது அவர் தான் வருவர் கூட வருவர். ஒரு நாளைக்கு கார்ல ஏர்போர்ட்டை நோக்கி வந்துட்டு இருக்கோம், ஃப்ளைட் போர்ட் பண்றதுக்காக. எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணவனு கண்ணிங்க நீருமா என்கிட்ட ஷேர் பண்ணிட்டார். அந்த காலத்துல இந்த செக்யூரிட்டி தான் அவ்வளவு ப்ராப்ளம் கிடையாது. இவர் சீனியர் ஆஃபீஸர்ங்கிறதுனால டெல்லிக்கு போக முடியாது, ஏதோ ஒரு அஃபிஷியல் ஒர்க் இருந்திருக்கு. ஒரு நாளைக்கு மார்னிங் ஃப்ளைட்டில் போயிட்டு ஈவினிங் ஃப்ளைட்டில் திரும்பி வர்றார் பாம்பேக்கு. திரும்பி வரும்போது ஃப்ளைட்டை போர்ட் பண்ணிருக்கார் டெல்லியில். த ஃப்ளைட் ஹஸ் ஜஸ்ட் டேக்கன் ஆஃப், இட் இஸ் ஸ்டில் வித் இன் டெல்லி ஏர் ஸ்பேஸ். இவர் ரொம்ப நாளாக அந்த ஸ்டாஃப்ல இருந்ததுனால ஆப்ரேட்டிங் க்ரூ எல்லாரும் நல்லா பரிச்சயம் உண்டு. அந்த பைலட் ஒரு ஆள் மூலமாக சொல்லி அனுப்பிச்சு கூப்பிட்டு அனுப்பிச்சாராம். உள்ளே போனார், அந்த கேபினில் உள்ள காக்பிட்டில் போன உடனே கிருஷ்ணன் லுக் தேர் அப்படின்னு காட்டினாராம் அந்த பைலட். பார்த்தா அங்கேருந்து தாஜ்மஹால் தெரியறது, நேக்கட் ஐக்கு எந்த விதமான மேக்னிஃபையிங் கிளாஸ் இல்லாமல். இட் வாஸ் அ டே ஆஃப் கிளியர் வெதர், கிளியர் விசிபிலிட்டி. ஆக்ராவில் இருக்கக்கூடிய தாஜ்மஹால் டெல்லியிலேருந்து என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அன்னைக்கு நீங்கள் ராமாயணத்தில் சொல்லுவேலே அதை நினைச்சுட்டேன்னு எங்கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு எங்கிட்ட பகிர்ந்துட்ட. சம்பாதியுடைய கண்ணுக்கு லங்கையில் இருக்கக்கூடிய சீதை தெரிஞ்சாள்னா என்ன ஆச்சரியம். நம்ம விட இன்னும் அக்யூட் விஷன், கிருத்ர சக்ஷஸ்னு பேர், கழுகு கண்ணுன்னு சொல்கிற போகிறோம். அந்த கழுகுகளுக்கெல்லாம் கெப்பாசிட்டி டு சி இஸ் மச் மச் கிரேட்டர் தேன் அஸ். அப்படி இருக்கிற போது மனுஷனுக்கே டெல்லியில் இருக்கக்கூடியவனுக்கு ஆக்ராவில் இருக்கக்கூடிய தாஜ்மஹால் தெரியறதுனா, இந்த வடக்கு கரையில் இருக்கக்கூடிய ஒரு குன்று மேலே உட்காந்து வைக்கப்பட்ட சம்பாதிக்கு எங்கேயோ லங்கையில் இருக்கக்கூடிய சீதை தெரிஞ்சாள்னா ஆச்சரியம் இல்லை. இதில் இன்னொரு விஷயம், ரெக்க ரெண்டையும் எழுந்துட்டார் சம்பாதி. 8000 வருஷம் அப்படி இருந்தார், அப்புறமா ரெக்க முடிஞ்சது பறந்து போயிட்டார். சம்பாதியுடைய சரித்திரத்தை கிருஷ்ணகாண்ட கடைசியில் வால்மீகி போய் சொல்லியிருக்கார். என்ன காரணம் அப்படின்னா, சம்பாதியுடைய சரித்திரம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அப்ளிகபிளாக இருக்கக்கூடியது. நாம் ஒவ்வொருத்தரும் சம்பாதியை போல, ஒவ்வொருத்தருக்கும் 2 ரெக்க, ஞானம்னு 1 ரெக்க, பக்தின்னு 1 ரெக்க. அந்த 2 ரெக்கையும் அடிச்சுட்டு கிளம்புற போது அந்த காரியம் தான் கர்மா. இந்த 3ம் சேரக்கூடிய சமயத்தில் தான் யூ ஆர் எனேபிள் டு சோர் இன் தி ஹையஸ்ட் ஆல்டிடியூட்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் அனுபவம். ஆனால் ஒரு மனுஷன் என்ன பண்ணுறான், தன்னுடைய அதிசாகசமான காரியத்தால் சம்வேர் ஹி கிராசஸ் தி இன்விசிபிள் லைன் பிட்வீன் வாட் கேன் பி டன் அண்ட் வாட் ஷுட் நாட் பி டன். அந்த லைனை தாண்டி சூரியனுக்கு ரொம்ப கிட்டக்க பறந்து போகிற பொழுது ரெக்க ரெண்டையும் இழந்து ஹி வாஸ் கிரவுண்டட். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஞானத்தையும் பக்தியையும் இழந்துவிட்டேன், கர்மா செய்யக்கூடிய சக்தியை இழந்துவிட்டேன், கீழ் விழுந்துவிட்டேனே, நான் மறுபடியும் பறக்க முடியுமா, ஒசந்த ஒரு அனுபூதியில் சஞ்சாரம் பண்ண முடியுமான்னு ஒரு ஜீவன் ஏங்கினான்னா முடியும். எப்போ முடியும் அப்படின்னாக்க, இல்லை 2-3 விஷயங்கள் சேரது. மகானாக இருக்கக்கூடிய நிஷாகரருடைய வாக்கு, அவள் வாக்கெல்லாம் மகான்களுடைய வாக்கு ஒரு நாளும் பொய்யா போகாது. அதனால நிஷாகரருடைய வாக்கு உனக்கு இறக்கமடைக்கும்னு சொல்லியிருக்கார். மகான்களுடைய அனுகிரகம் ஒரு காரணம். ராம கைங்கரியத்தில் நீ ஈடுபட போறேன்னு சொல்கிற, அந்த ராம கைங்கரியத்தில் ஈடுபட்டது மாத்திரம் இல்லை, ராமதூதர்களாக இருக்கக்கூடிய வானராளுக்கும் உபகாரம் இருக்க. அதனால பகவத் கைங்கரியம், பாகவத கைங்கரியம், மகான்களுடைய அனுகிரகம் 3ம் சேர்ந்து இழந்திருக்கக்கூடிய பக்தியும் ஞானத்தையும் மறுபடியும் சம்பாதி அடைய முடிஞ்சது. ரெக்கை அடிச்சென்று மறுபடியும் கிளம்பி பறந்து போயிட்ட. நீ தப்பு பண்ணியிருந்தாலும் கூட கீழ் விழுந்தேனா மறுபடியும் அது ஆத்மாத்மா உணர்ந்து தப்ப மறுபடியும் செய்யாமல் மகான்களுடைய ஒரு சங்கத்தையும் அனுகிரகத்தையும் நாடி பகவத் கைங்கரியம், பாகவத கைங்கரியத்தில் ஈடுபட்டா உனக்கு இழந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஈஸ்வர கிருபையால, மகான்களுடைய அனுகிரகத்தால, பகவத் பாகவத பிரசாதத்தால கிடைக்கும்னு காட்டுறதுக்காக இந்த சம்பாதியுடைய சரித்திரம். இப்ப
சம்பாத்தி ரெக்கேடிச்சும் கிளம்பி போயிட்டார். லங்கையில் இருக்காள் சீதைன்னு தெரியும். சீதை இருக்கக்கூடிய லங்கையில் போய் அவ எங்கே இருக்கா, எப்படி இருக்கா, என்ன விஷயம்னு தெரிஞ்சுன வரணுமே, சமுத்திரத்தை யார் தரணம் பண்ணுறதுன்னு அடுத்த சர்ச்சை. கஜனுங்கிற வானதன் நான் 10 யோஜனை தாண்டுவேன், கவாக்ஷன் 20 யோஜனை தாண்டுவேன், கவயன் 30 யோஜனை, சரபன் 40 யோஜனை, கந்தமாதனன் 50 யோஜனை தாண்டுவேன், மைந்தன் 60 யோஜனை, த்விதன் 70 யோஜனை, சுஷேனன் 80 யோஜனை. ஜாம்பவான் சொன்னார், கிருத்தயுகத்தில் பகவான் திருவிக்ரம அவதாரம் பண்ணும்போது அந்த திருவிக்ரமமூர்த்தியுடைய விஸ்வரூபம் உலகம் முழுக்க அழாவின் உலகளந்த பெருமாளை 21 முறை நான் பிரதட்சணம் பண்ணிருக்கேன். மயா மகாபலேச்சைவே யஜ்ஞே விஷ்ணு சனாதனஹா பிரதட்சிணீ கிருதப்பூர்வம் கிரமமானஸ்திரிவிக்ரமம். அப்போ இருந்த தெம்பு இப்படி இல்லை, அடுத்த யுகம் வந்துடுத்து. இருந்தாலும் அந்த பழைய தெம்பில் ஒரு சாய இருக்கு. 90 யோஜனை தாண்டிடுவேன், மீதி 10 யோஜனை தான் கவலையாக இருக்குன்னு. 10 யோஜனை தாண்ட பிடிக்கும்னு சொன்ன கஜனாலேயோ, 90 யோஜனை தாண்ட பிடிக்கும்னு சொன்ன ஜாம்பவானாலேயோ பிரயோஜனம் இல்லை. ரெண்டு பேரும் சமுத்திரத்தில் போய் விட போறா. ஒருத்தர் இந்த கரையிலேருந்து 10 யோஜனை, ஒருத்தர் அந்த கரையிலேருந்து 10 யோஜனை. யார் எங்கே விழுந்தா என்ன பிரயோஜனம்? அங்கே நான் சொன்னால் 100 யோஜனை தாண்டிடுவேன், ஆனால் திரும்பி வர்றதுக்கு சக்தி இருக்குமா தெரியாது. நிவர்த்தனே துமே சக்தி நிச்சிதா. இது அயம் விசேஷா. அங்கே போய் சீதையோடு சேர்ந்து அங்கதன் கைதியாக இருந்துவிட்டான்னா என்ன பிரயோஜனம்? ஆனால் அவன் யுவராஜா, அவனை போய் இப்படி டைரக்டாக டு தி ஃபேஸ் சொல்லப்படாது. நீங்கள் அங்கே போய் சீதையோடு கைதியாக இருந்துவிட்டா என்ன பிரயோஜனம்னு டு தி ஃபேஸ் சொல்லப்படாது. நீங்கள் ராஜா, நீங்கள் போய் தூது போகப்படாது, தூதர்களாக இருக்கிறவா தான் தூது போகலாம் அப்படின்னு சாந்தமாக சமாதானப்படுத்தி அங்கதனுடைய பிரயத்னத்தை நிறுத்தி வச்சு இந்த காரியத்தை அனாயாசமாக செய்யக்கூடிய ஒரு சக்தி கொண்ட மகானுபாவர் ஒரே ஒருத்தர் தான். அவருக்கு நிகராக வேற ஒருத்தர் சொல்ல முடியாது. அவர் இந்த சர்ச்சையிலேயே கலந்துக்கலை. ஒரு க்ஷணம் கிடைச்சா கூட இந்த ராமத்தியானத்தில் போகணும்னு எங்கேயோ ஒரு மரத்தடியில் உட்கார்ந்துண்டு ராமா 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 ராமான்னு சதா ராம ராமே தி ராமாமிருதம் தே சதா ராமமானந்த நிஷ்யந்த கந்தம் பிபந்தம் நமந்தம் சுதந்தம் ஹசந்தம் ஹனுமந்தமந்த பஜேதம் நிதாந்தம். ராம புஜங்க பிரகார ஸ்தோத்திரம்னு பகவத்பாதனால் பண்ணினார். அதில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறார், எப்போதும் ராமா ராமா ராமான்னு சிரிச்ச முகத்தோடு ஹிருதயத்தில் பகவானை தியானம் பண்ணி கீர்த்தனம் பண்ணே இருக்காரே அந்த மகானுபாவரை நான் எப்போதும் ஹிருதயத்தில் வச்சு தியானம் பண்ணுறேங்கிறாள். அடுத்த ஸ்லோகம் பூர்வார்த்தம் காமனாக இருக்கு. சதா ராம ராமே தி ராமாமிருதம் தே சதா ராமமானந்த நிஷ்யந்த கந்தம் விபன் அன்பகம் நன்பகம் நைவ மிருத்தியோர் பிபேமி பிரசாதாத் அசாதாத் அவைவ. எப்போது ராமநாமா சொல்லிண்டே இருந்துட்டா மிருத்துவக்கிண்டு நான் பயப்பட மாட்டேன், உன்னுடைய பிரசாதத்தார். உன் பிரசாதம் எப்படின்னா அசாதாது. அசாதகாங்கிற வார்த்தைக்கு டிக்ஷனரியை பார்த்தேன்னா தேயாத குறையாதன்னு அர்த்தம். குறையாத உன்னுடைய ஒரு நாளும் சீரிச்சு போகாத பிரசாதத்தால் உன் நாமாவை எப்போதும் கீர்த்தனம் பண்ணினா மிருத்துவக்கிண்டு பயப்பட மாட்டேங்கிறாய். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் எங்கேயோ ஒரு மரத்தில் அவர் மாட்ட உட்கார்ந்துட்டு ராம தியானத்தில் இருக்க ஆஞ்சநேயருக்கு ரிஷிகள்லாம் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் சின்ன குழந்தையா இருக்கிறதே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். அவருடைய பலம் அவருக்கே தெரியாது. யதா தே ஸ்மார்யதே கீர்த்திஹி ததா தே வர்தத்தே பலம். உங்கள் கீர்த்தியை யாராவது ஞாபகப்படுத்தினால்தான் உங்களுடைய பலமானது அபிவிருத்தியாகும். இப்படி ரிஷிகள் சொல்லியிருக்கான்னு ஜாம்பவானுக்கு தான் தெரியும். அந்த ஆஞ்சநேயரை போய் உற்சாகப்படுத்தினாலாம் தத பிரதீதம் பிளவதாம் வரிஷ்டம் ஏகாந்தமாசிரித்ய சுகோபவிஷ்டம் சஞ்சோதயமாச ஹரிப்ரதீத ஹரிப்ரதீதம் ஹனுமந்தமேவ. ஆஞ்சநேய சுவாமிக்காக தான் இந்த ஆசனம் பலகா போட்டிருக்குன்னு 2-3 நாள் முன்னாடி அதுக்கு சில எபிசோட்ஸை ஷேர் பண்ணிட்டேன். இன்னைக்கு இன்னொரு எபிசோட் ஷேர் பண்ணிக்கணும் பக்தர்கள்ட்ட. இது ஒரு பத்திரிகையில் படித்தேன் ரொம்ப வருஷம் முன்னாடி. ஷிங்கேரியில் 35வது ஆச்சாரியாளா பிரகாசித்த அபினவ வித்யா தீர்த்த மகாஸ்வாமிகளை பல பக்தர்கள்லாம் அணுகி உங்கள் வாக்கால் ராமாயணம் கேட்கணும்னு ஆசையாக இருக்குது நீங்கள் சொல்லணும்னு கேட்டாலாம். சாதாரணமாக ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருக்கிறவாள்லாம் பொதுவாக ஒரு அனுகிரக பாஷணம் தான் பண்ணுவாள். நமக்கு என்ன வேணுமோ அதை சாரமாக எடுத்து சத்தியம் தர்மம் அகிம்சை இந்த மாதிரி உத்தம குணங்களையெல்லாம் சொல்லிவிட்டு பூர்த்தி பண்ணிடுவாள். புராண பிரவச்சனம் இதிகாச பிரவச்சனம் நாங்கள்லாம் பண்ணுற மாதிரி ஜெகத்குருக்கள் பண்ணுறது வழக்கத்தில் இல்லை.
ஆனால் எல்லாரும் பிரார்த்திச்ச உடனே அவளுக்கு என்ன ஒரு கருணை தோணுச்சோ தெரியல, ஒரு வாரம் சுந்தரகாண்டம் சொல்கிறேன்னு சொல்லிவிட்டார். இது காட்டு தீயாட்டமா அந்த செய்தி பரிவிடுத்து நிறைய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிங்கேரில் கூடிவிட்டார். இது ஒன்ஸ் இன் அ லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி ஆச்சாரியாழ்வாக்கார சுந்தரகாண்டம் கேட்கறதுங்கிறது யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? கூடிவிட்டார். உடனே அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட டைட்டிலாக ஆரம்பிக்கிற போது ஆஞ்சநேயருக்கு ஒரு ஆசனம் போட்டிருக்கு. ஜாடகாட்டி ஒரு சிஷ்யனை ஒரு தாம்பாளத்தில் ரெண்டு கொய்யாப்பழத்தை கொண்டு வந்து வைக்க சொன்னார். ஆஞ்சநேயருக்கு எதுவும் நைவேத்தியம் பண்ணணும், கொய்யாப்பழம் அவருக்கு பிரியமான பழங்கிறதுனால அப்படி நைவேத்தியம் பண்ண சொன்னார். ஃப்ரண்ட்டில் சில பாடசாலை குழந்தைகள்லாம் உட்கார்ந்துருக்காள், பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருக்காள். அன்னைக்கு உபன்யாசம் முடிஞ்ச உடனே இந்த கொய்யாப்பழத்தை எடுத்து எதிர்த்தாப்பில் ஒரு பையன் அவனை கூப்பிட்டேன். உன் பேர் என்னன்னு கேட்டேன், ஊர் என்னன்னு கேட்டேன். திருநெல்வேலி பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர். உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, ஏதோ கோவில் அர்ச்சகராக இருக்கார் போட்டுருக்கு. இங்கே வேதாந்தி நம்மளுக்காக சிங்கேரிக்கு வந்திருக்கான். இந்த பழத்தை கொடுத்து நீயும் உன் சகாக்கள் எல்லாரும் ஆள் கொஞ்சம் பாகம் போட்டுட்டு ஆஞ்சநேய பிரசாதத்தை சுவீகரிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டான். அவனும் அப்படியே பண்ணிவிட்டான். தனம் வந்து கேட்டுட்டு இருக்கான். தனம் இது மாதிரி ஏதோ ஒரு பழத்தை நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக கொடுத்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து சொல்லி விட்டாள் ஆச்சாரியார். ஆறு நாள் முடிஞ்சு கொடுத்து இந்த சிஷ்யனுக்கு இந்த பையனுக்கு தன்னுடைய கியூரியாசிட்டியை அடக்க முடியல. இன்னைக்கு ஆச்சாரியாள்கிட்ட கேட்டே தீரணும். அப்புறம் உபன்யாசம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் தயங்கி தயங்கி நின்றான். என்னப்பா வேணும் என்னன்னு கேட்டார் ஆச்சாரியார். எனக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம், தனம் பெரியவா இந்த பழத்தை நைவேத்தியம் பண்ணி கொடுக்குற நாங்களும் ஏதோ ஆளுக்கு ஒரு பாகமாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஆஞ்சநேயருடைய பிரசாதம் தான் ஆச்சாரியால் சொல்கிறே, ஆஞ்சநேயர் ஸ்வீகரிச்சதுக்கு அடையாளம் எதுவுமே தெரியலையே, இது ஆஞ்சநேய பிரசாதம் நான் என்னமா தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டானான். இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் நாம இருந்தால் வி வுட் பி ஃப்ளமாக்ஸ்ட். ஆச்சாரியால் மகான்களுக்கு தான் இதுக்கு பதில் சொல்ல தெரியும். அவள் உடனே நான் ஒரு காரியம் சொல்லுவேன் செய்வியான்னு கேட்டேன். செய்கிறேம்மா. பக்கத்து அறையில் ஏதோ ஒரு ஸ்லோகமோ மந்திரமோ இருக்கக்கூடிய ஒரு புஸ்தகம், அந்த புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னாள். அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்லோகத்தை காட்டி நீ கொஞ்சம் ஒதுக்குபுறமாக போய் ஒரு பத்து ஆர்வத்தை சொல்லிவிட்டு நெற்று பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லி இந்த ஸ்லோகத்தை. சரி ஆச்சாரியர் ஏதோ சொல்கிறாரேன்னு அஞ்சு நிமிஷம் அந்த பக்கம் போனால் ஸ்லோகத்தை நெற்று பண்ணால் திரும்பி வந்து சொல்லிவிட்டான். சபாஷ், நன்னா சொல்கிறேன், கரெக்டாக கிரகிச்சிருக்கே ஸ்லோகத்தை. இப்போ நீ கிரகிச்சுட்டிய இந்த ஸ்லோகத்தை, இந்த புஸ்தகத்தில் பிரிண்டாக இருக்கக்கூடிய ஸ்லோகம் இருக்கா இல்லையான்னு கேட்டார் ஆச்சாரியார். அது அப்படியே தான் இருக்கும், அதெல்லாம் மறைஞ்சு போயிடுமா அழிஞ்சு போயிடுமா? நீ கிரகிச்சப்புறம் கூட அந்த புஸ்தகத்தில் பிரிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்லோகம் எப்படி இருக்கோ, ஆஞ்சநேயர் கிரகிச்சப்புறமும் அந்த பழம் அப்படியே இருக்குது பக்தாளுக்கு பிரசாதமாக கொடுக்கறதுக்கா? அவன் ரொம்ப திருப்தி பதிலை கேட்டு கடைசி நாள் ஏழாவது நாள் முடிக்க போகிறார் சுந்தரகாண்டத்தை. அன்னைக்கு வழக்கம் போல் ஆஞ்சநேயருக்கு ஒரு ஆசனம் போட்டிருக்கு, பழத்தை ரெண்டு பழத்தை வச்சுருக்கா ஒரு சாம்பாரத்தில், சீஷர்களில் யாரோ ஒருத்தர். பாதி உபன்யாசம் நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு வாகனம் வந்தது. அந்த வாகனம் வந்து அப்படி பக்கத்தில் வந்து உட்காந்துது. ஆச்சாரியானும் அவளுக்கு என்ன திவ்ய திருஷ்டியோ நமக்கு தெரியாது, பழத்தை எடுத்து கொடுத்து ஆஞ்சநேயா சாப்பிடுன்னு கொடுத்தாள். ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு பழத்தை வாங்கிட்டு சாப்பிட்டுதான் கிளம்பி போயிடுத்து. ஆஞ்சநேயர் சத்தியமாக இருக்க ராமாயணம் நடக்கக்கூடிய இடங்களெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காருங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் யாராவது சொன்னால் நாம் சொல்லக்கூடிய இடத்துல வருவார், யாரும் சொல்லலைன்னா ஏகாந்தமாக ராமநாமா பண்ணிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட மகானுபாவரை இந்த ஆஞ்சநேய சுவாமியை ஜாம்பவான் அணுகி ஏகாந்தத்தில் இருக்காராம். ஒவ்வொரு வார்த்தையும் சுவாரஸ்யம், ஏகாந்தத்தில் இருக்கிறதுக்கு ருச்சி வேணும், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸுக்கு இது ரொம்ப முக்கியம். அறத்திரு ஜனசம்சதின்னு கீதையில் சுவாமி சொன்னேன், லௌகிகமான கோஷ்டியில் மாட்டிக்கும்படியாக நேர்ந்துருச்சுன்னா யூ மஸ்ட் ஃபீல் லைக் எ ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர், அப்போ தான் பகவானுடைய அனுகிரகம் வந்திருக்குன்னு அர்த்தம். அதனால ஏகாந்தம் இனிது இனிதினுது ஏகாந்தம் இனிதுன்னு அவ்வைப்பாட்டி சொன்ன, இந்த ஏகாந்தமாக சௌக்கியமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை ஜாம்பவான் அணுகி தூண்டி விட்டாளாம். தத பிரதீதம் பிளவதாம் வரிஷ்டம் ஏகாந்தமாசிரித்ய சுகோபவிஷ்டம் சஞ்சோதயாமாச ஹரிப்ரவீணா ஹரிப்ரவீணம் ஹனுமந்தமேவா. ஹரினா அதுக்கு பல அர்த்தங்கள், நாலு முக்கியமான அர்த்தங்கள். ஹரினா நாராயணன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஹரினா இந்திரன் ஒரு அர்த்தம், ஹரினா சிம்மம்னு ஒரு அர்த்தம், ஹரினா வானரம்னு ஒரு அர்த்தம். ஆஞ்சநேயனா ஹரிப்பிரவீரம்னு சொன்னால் நியாயம், ஜாம்பவானை போய் ஹரிப்பிரவீரகான்னு சொல்லாமல் அவர் தான் கரடி,
ரிக்ஷ வர்க்கத்துக்கு, ரிக்ஷம்னா கரடி, ரிக்ஷ வர்க்கத்துக்கு தலைவன். அவரை போய் ஹரி பிரவீரகா அப்படின்னு சொல்லாமோனா ஹரி கைங்கரியே பிரவீரகான்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பகவானுக்கு கைங்கரியம் பண்ணத்துல ரொம்ப சீனியரா இருக்கக்கூடிய ஜாம்பவான், இட் வாஸ் ஆல்மோஸ்ட் ஆஸ் இஃப் ஹி வாஸ் பாசிங் ஆன் தி பேட்டன் ஆஃப் டிவைன் சர்வீஸ் டு தி நெக்ஸ்ட் ஜெனரேஷன். தத்ப்ரதீதம் ப்ளவதாம் வரிஷ்டம் ஏகாந்தமாஸ்ருத்ய சுகோபவிஷ்டம் சஞ்சோதயாமாஸ ஹரி பிரவீரஹ ஹரி பிரவீரம் ஹனுமந்தமேவ. கொஞ்ச நாளையாவது ஏகாந்தத்தில் இருக்கிறதுக்கு அபியாசம் பண்ணிக்கணும். த வேர்ல்ட் இஸ் டூ மச் வித் அஸ் அப்படின்னு ஆங்கில கவி ஒருத்தன் சொல்லிவிட்டான். இது இட் இஸ் வெரி மச் ட்ரூ. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன், 25-30 வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகள் யாரையாவது ஒரு அரை மணி நேரம் நீ ஆற்றுல தனியாக இருக்கணும், பேப்பர் கிடையாது. இப்போ லாக்டவுனால ரொம்பவே கம்பல்சரியாக இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் பேப்பர் கிடையாது, மேகசின் கிடையாது, டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, முக்கியமாக செல்ஃபோன் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது, அப்புறம் என்னதான் சொல்கிறாள் நெட்ஃப்ளிக்ஸு அதெல்லாம் கிடையாது. அதனால் வெறுமனை யார்ட்டையும் பேசவும் கூடாது, வெறுமனை இருக்கணும் ஒரு அரை மணி நேரம், பைத்தியம் பிடிச்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்படி நம்ம டியூன் பண்ணிட்டோம் மனசு, பைத்தியம் பிடிச்சி போயிடும், அரை மணி நேரம் கூட வெறுமனை இருக்க முடியாதுன்னு சொன்னால் வாட் டஸ் இட் மீன் in frank terms it only means that you are unable to put up with your own company for the short space of even 30 minutes onudiya company unakke porukkrena oorla irukkira vaalla un company enna porutupa adnala ekaantham gnadhu romba mukkiyam ekaantathla nikkinumna acharya chenna avai paati chenna idu ekaantathla ramikkiradhu gnadhu adu oru periya kala english la rendu vaarthaigal irukku loneliness nu oru vaarthai சாலிட்யூட்னு ஒரு வார்த்தை ரெண்டுக்கும் ஜனங்கள் யாரும் இல்லை தனியாக இருக்காங்கிறது தான் பேசிக் ஃபிசிக்கல் என்வரன்மெண்ட்ல அவ்வளோதான் அட்மாஸ்பியர். ஆனால் பாவம்னு பார்க்குற போது இட்ஸ் எ வேர்ல்ட் ஆஃப் டிஃபரன்ஸ். உள்ளேயோ பொண்ணோ எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கா ஏன்னு யாரும் கேட்கல நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் வருத்தப்பட்டார்னா லோன்லினஸ். நல்ல வேலை அவாபா வேலையை பார்த்துன்னு அங்கங்கே சௌக்கியமாக இருக்கா, வயசான காலத்தில் அவள் கூட இருந்தாக்க அப்புறம் பேரன் பேத்தி ஸ்கூல் கழிச்சுட்டு போனோம், பாடம் சொல்லி கொடுக்கணும், காஃபி போட்டு கொடுக்கணும், ஏதாவது பாத்ரூம் கழிச்சுன்னு போனோம், பேரனை பல காரியங்கள் வந்துடும். இதெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக பகவத்ஞானம் பண்ணுறதுக்கு சுவாமி கடைசி காலத்தையாவது வழிவகுத்து கொடுத்தானேன்னு இஃப் யூ ஆர் ஏபிள் டு லுக் அட் இட் ஆஸ் அ பிளஸ்ஸிங் அது சாலிட்யூட். இஃப் யூ லுக் அப்பான் இட் அஸ் எ கர்ஸ் இட் இஸ் லோன்லினஸ். இட் இஸ் ஒன்லி அ டிஃபரன்ஸ் ஆஃப் பர்செப்ஷன். அதை எதையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கணும். எனக்கு ரொம்ப பக்தர்கள்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கா, இந்த ராமாயணம் ஆரம்பித்ததுலேருந்து இந்த லாக்டவுன் வந்ததுல எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஒரு பெரிய ஒரு லாபம், ராமாயணம் கேட்க முடியுது, உட்கார்ந்த இடத்துலயே கேட்க முடியுதுன்னு பல பேர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கா. பாசிட்டிவாக பார்ப்போமே, எதுக்காக நெகட்டிவாக பார்த்தா நெகட்டிவாக போயிடுவேன். பாசிட்டிவ் எதுலேயுமே பாசிட்டிவாக பார்க்கணும், நெகட்டிவில் முதற்கொண்டு ஒரு பாசிட்டிவ் பார்க்க தெரியணும். தட் இஸ் ஹவு யூ ட்ரெயின் யுவர் மைண்ட் டு பாசிட்டிவ்லி ரெஸ்பாண்ட் டு சுச்சுவேஷன்ஸ், பாசிட்டிவ்லி லுக் அட் சுச்சுவேஷன்ஸ் அண்ட் பீப்புள். ஏகாந்தம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் பிளஸ்ஸிங். தனிமையில் இருந்தால் எத்தனையோ காரியங்கள் செய்யலாம், ஜபம் பண்ணலாம், பகவானை தியானம் பண்ணலாம், புஸ்தகம் படிக்கலாம், ஒன்றும் இல்லைன்னா நிம்மதியாக தூங்கினா உடம்புக்காவது ரெஸ்ட் கிடைக்கும், அதை ஒரு குறையாக நினைக்கப்படாது. நான் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன், அங்கே காற்றால் போய் இறங்கி ஸ்நானம் சந்தியாவனம் பூஜையெல்லாம் முடிஞ்சு ராத்திரி உபன்யாசமும் ஆயிடுச்சு. எனக்கு தனியாக ஒரு கிரகத்தை ஒழிச்சு கொடுத்துருந்தா தங்கிறதுக்கு அந்த கமிட்டி பிரசிடென்ட் வந்து என்கிட்ட சொன்னேன், எல்லாம் சௌரியமாக இருக்கா, சௌரியமாக இருக்குது, உங்களுக்கு துணைக்கு நாங்கள் யாராவது கமிட்டி மெம்பர்ஸ் சாத்தி வந்து படுத்துப்போம் அப்படின்னா. நான் சொன்னேன், கிராமம் உங்களோடது, வீடு உங்களோடது, யார் வேணால் வந்து படுத்துங்கோ, எனக்கு 6 அடிக்கு 3 அடி தான் இடம் வேணும் காலை நீட்டு காலத்து படுத்துக்கிறதுக்கு, ஆனால் எனக்கு துணையாக படுத்துக்க வேணாம், நீங்கள் யார் வேணால் யூஸ் பண்ணிங்கோ, அவ்வளோ பெரிய வீடு எனக்கு தேவையில்லை, எனக்கு ஒரு 6 அடிக்கு 3 அடி இருந்தால் போதும், காலம் கட்டி நான் மாட்டில் படிச்சுட்டு கடைசால எழுந்து வேலையை பார்த்துட்டு இருப்பேன். ஃபார்ச்சுனேட்லி இட் டுக் தி ஹிண்ட், யாருமே வரல ராத்திரி படுத்துக்கிறதுக்கு, வந்தால் ஏதாவது பேசிகிட்டு இருப்பா, லௌகிகமான பேச்சாக இருக்கும், நம்ம ராத்திரி புஸ்தகம் படிக்கணும்னு தோணும், புஸ்தகம் படித்தா லைட் எரிகிறதே அவள் தூக்கம் கிட்டு போடுறதுன்னு இருக்கும். நாம் தனியாக இருந்துட்டோம்னா எவ்வளோ ஃப்ரீடம் பாருங்கோ, அதில் ஏகாந்தத்தில் பரம சௌக்கியமாக இருக்காராம் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை போய் உற்சாகப்படுத்தினார் ஜாம்பவான். ஹவு டு யூ டிரான்ஸ்மிட் அ வேல்யூ சிஸ்டம் டு தி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்? இது ஒரு சட்டதிபுத்தி ஆனவா எல்லாருக்கும் தலையில் ஓடக்கூடிய ஒரு கேள்வி தான்.
லெக்சர் எடுத்ததுனால சொல்லி கொடுத்ததுனால டிரான்ஸ்மிட் பண்ணுறது முடியாது. யூ ஹாவ் டு லீட் ஃப்ரம் தி ஃப்ரண்ட், யூ மஸ்ட் லீவ் தோஸ் வேல்யூஸ். அப்போ தான் இந்த நெக்ஸ்ட் இயர் ஜென்ரேஷன் வில் ஹோப்ஃபுல்லி நாட் லீவ் தோஸ் வேல்யூஸ். நாம் அனுஷ்டானம் பண்ணுற போது அந்த பலத்தை பார்க்குறோமோ இல்லையோ, நம்ம காலத்துக்கு அப்புறமாவது அந்த வேல்யூஸ் எல்லாம் பை சம் ப்ராசஸ் ஆஃப் அன்சீன் ஆஸ்மாசிஸ் தீஸ் வேல்யூஸ் ஆர் ட்ரான்ஸ்ஃபர்ட் டு தி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். இதை பல குடும்பங்களில் நான் பிரத்யட்சமாக பார்த்துருக்கேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்து பழக்கம், கிட்டத்தட்ட ஒரே வயசு. இப்போ கூட பேசியிருந்தாக்க இப்போ ரொம்ப சாபுத்தா ஆகிட்டேன். அவன் வயசாகிடுச்சுன்னு அப்படி தானே ஆகணும். சின்ன குழந்தையாக இருக்கும்போது ரொம்ப முரடனாக இருந்தார். அப்புறம் ஒரு நாளைக்கு பேர் போது அவள் அப்பா காலம் அனுப்பினோம், அப்பா பூஜையெல்லாம் நான் பண்ணிட்டுருக்கேன், நீ பாருப்பா பூஜையெல்லாம் சரியாக இருக்கா பாரு, நான் பண்ணக்கூடிய முறை சரியாக இருக்கான்னு என்கிட்ட கேட்டேன். எனக்கு ஒரே ஆச்சரியம், நான் ஒன்றும் சொல்லலை. அவரே சொன்னார், நான் பூஜை பண்ணேன்னு ஆச்சரியமாக இருக்கா, சின்ன குழந்தையாக இருக்கும் முரடனாக இருந்தேன், வாஸ்தவம் தான். அப்பா காலத்துக்கு அப்புறம் அந்த பூஜையெல்லாம் பண்ணணும்னு தோணுச்சு, ஏதோ பண்ணிட்டுருக்கேன். எக்ஸ்ட்ராவாக சமீபத்தில் பஞ்சாயத்தில் பூஜை வேறு வந்து விட்டு பண்ணிட்டுருக்கேன். அப்பப்போ ஃபோன் பண்ணி என்ன பண்ணோம் என்ன கிரமம் எல்லாம் கேட்டுப்பேன் கேட்டேன். பாருங்க எப்படி யாரோ பெரியவா அனுஷ்டானம் பண்ண வேல்யூ எப்படி அடுத்த தலைமுறைக்கு எப்படி பாஸ் ஆனாருது பாருங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஊரில் திவ்யநாம சங்கீர்த்தனம் நான் பிரதட்சணம் பண்ணேன் பாக்கி பக்தாளோட. அந்த இடத்துல ரொம்ப நாள் பேருக்கு எனக்கு தெரியும், கிட்டத்தட்ட எல்லாரையும் தெரியும். புதுசாக ஒரு முகம் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் விராமம் கிடைக்கிறது, வேறு யாரோ ஒருத்தர் கேட்டேன், இவர் யார் எனக்கு தெரியலையேண்ணா, இவன் அப்பா உங்களுக்கு நன்னா தெரியும், அவர் தான் 50 வருஷம் பஜனை பண்ணிருக்கார் அந்த இடத்துல. இப்போ பகவான்கிட்ட போய் சேர்ந்து விட்டார். அப்பாவுக்கு அப்புறம் அப்பா இருக்கிற மட்டும் ஜாகராவே பிடிக்கல அந்த பிள்ளை. அப்பாவுக்கு அப்புறம் ஜாகரா பிடிச்சிட்டு திவ்யநாம சங்கீர்த்தனும் பஜனை எல்லாத்துலேயும் ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிறேன். எங்கேருந்தோ எப்படியோ டிரான்ஸ்மிட் ஆகுது. நீ சத்தியத்தையும் தர்மத்தையும் நேர்மையையும் நியாயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான லட்சியமாக வச்சுட்டு அனுஷ்டானம் பண்ணினா அந்த அனுஷ்டான பலத்தால் அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும். இதை தான் பகவத் சேவைங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை இந்த பேட்டனை ரிலேல அடுத்த ரன்னருக்கு பாஸ் பண்ணுற மாதிரி ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜாம்பவான் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கான். தத்ப்ரதீதம் ப்ரதி ப்ளவதாம் வரிஷ்டம் ஏகாந்தமாஸ்ருத்ய சுகோபவிஷ்டம் சஞ்சோதயாமாச ஹரிப்ரவீரஹ ஹரிப்ரவீரம் ஹனுமந்தமேவ ஹனுமன் ஹரிராஜஸ்ய சுக்ரீவஸ்ய சமூஹ்யசி ராமலக்ஷ்மணயோஸ்தி தேஜசாச்ச பலேனச்சா. தேஜஸ்லையும் பலத்திலையும் ஆர்வத்திலையும் ஆற்றலையும் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சுக்ரீவனுக்கும் சமமான ஒரு சக்தி கொண்டவாளாச்சாரியங்கள். நல்லவும் ஒன்றோ தீயவும் நாடி நவை தீரச் சொல்லவும் வல்லீர் காரியம் நீரே துணிகிற்பீர் வெல்லவும் வல்லீர் மீளவும் வல்லீர் மிடலுண்டேல் கொல்லவும் வல்லீர் தோல்வலி என்றும் குறையீர். எந்த காரியமாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ அதை பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி உங்களுக்கு தானே இருக்கு. நீங்கள் தான் இந்த பெரிய காரியத்தை செய்து ராம கைங்கரியத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு இப்படி பிரார்த்திச்ச உடனே ஏற்கனவே சொன்னேனே ரிஷிகளுடைய வாக்கு இருக்கு, இவருடைய பலம் என்னன்னு இவருக்கா தெரியாது, யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்தணும். ஜாம்பவான் உற்சாகப்படுத்தின உடனே கிடுகிடுன்னு மனசால வளர்ந்து விட்டாளாம். மகாபலியுடைய வாக்கை கேட்டு வாமனமூர்த்தியாக இருந்த பிரபு திரிவிக்ரமாவதாரம் பண்ணி ஓங்கி உலகலந்த உத்தமனாக இப்படி வளர்ந்தாரோ அந்த மாதிரி திரிவிக்ரம சமோத்சாகம் நாராயணம் இவ பிரஜா. இந்த திரிவிக்ரமாவதாரத்தை வால்மீகிக்கு ரொம்ப பிரியம். ஏன்னா வேதத்தில் சொல்லப்பட்ட அவதாரம் இதம் விஷ்ணுர் விசக்கிரமே திரேதா நிததே பதம் சமூடமஸ்ய பாகம் சுரே அப்படின்னு வேதம் சொல்லியிருக்கோனோ அந்த திரிவிக்ரமாவதாரம் பண்ண பிரபுவை போல மனசால வளர்ந்து சரீரத்தால் பின்னாடி வளரப்போறாள். சுந்தரகாண்டத்துடைய முதல் சங்கத்தில் மனசால லங்கையில போய் சேர்ந்து விட்டாளாம். சவேகவான் வேக சமாஹிதாத்மா ஹரிப்ரவீர பரவீரஹந்தா மனசமாதாய மகானுபாவக ஜகமலங்கா மனசாக மனஸ்வி. கிருஷ்ணதாகாண்டத்துடைய கடைசி ஸ்லோகம். மகாவேகமாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்ட ஆஞ்சநேய சுவாமி வேகத்தை எல்லாத்தையும் அடக்கின்னு இருக்காள். மனசில் வேகமே இல்லை, சரீரத்தில் தான் வேகம். நமக்கு மனசு வேகமாக இருக்குது, அளவாஞ்சுட்டே இருக்குது, சரீரம் ஜாட்டியமாக இருக்குது. ஆஞ்சநேயருக்கு நீ எதிர்க்கணும். சவேகவான் வேக சமாஹிதா ஆத்மா ஹரிப்ரவீரா. இந்த ஹரிப்ரவீரகாங்கிற வார்த்தை வால்மீகிக்கு ரொம்ப பிரியமாக இருக்க போல் இருக்குது. ஹரிநாமா ஒன்று வந்து விடுதோனும் இதை சாக்கிட்டு ஹரிப்ரவீர பரவீரஹந்த மனசமாதாய மகானுபாவக. மகானுபாவராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர்
மனசால லங்கைக்கு போய் சேர்ந்தாள்னு கிஷ்கிந்தாகனத்துடைய கடைசி ஸ்லோகம். மகானுபாவன்னு ஆஞ்சநேயர் கொண்டாடி இருக்கா, தசரதர் கொண்டாடி இருக்கா, மகானுபாவன்னு யாரை சொல்ல முடியும்? கீழே ஒரு நாள் சொன்னேன்னு நினைக்கிறேன், கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய காலத்திலேருந்து கடைசி மூச்சு பரியந்தம் பாபத்துடைய வாடையே தன் பக்கத்தில் வீசாமல் இருந்து விடுத்துனான். இவனுடைய புகழ் நாலு பக்கத்துலேயும் மூ உலகங்கள்லையும் பரவி விடுத்துனா அவனுக்கு தான் மகானுபாவன் பேர். அந்த மகானுபாவனாக இருக்கக்கூடிய தன்மை எதனால் வரும்னா, இதோ கால் ஸ்லோகத்தில் அந்த ஃபார்முலாவை சொல்ற சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டார் வால்மீகி. மனசமாதாய மகானுபாவகா, மனசை அடக்கினார் மகானுபாவராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன். மனசை ஒருத்தன் அடக்கி விட்டார் அவனே மகானுபாவனாக. மனசமாதாய மகானுபாவகா ஜகாமலங்காம் மனசா மனஸ்வி. இவர் அடக்கினது இன்னும் ஆச்சரியம், நாமெல்லாம் அடக்கினாலே ரொம்ப ஆச்சரியம். ஆனால் மனுஷாவை விட வானராளுக்கு தான் சாபல்யம் ஜாஸ்தி. ஹிருதய கபிம் அத்தியந்த சபதம்னு சிவான்வதியில் ஒரு ஸ்லோகத்தில் ஆச்சாரியா சொன்னார். ரொம்ப சபலமாக இருக்கக்கூடிய ஹிருதயமாக இருக்கக்கூடிய வானரத்தை உன்னுடைய பக்திங்கிற கயலால் கட்டி உனக்கு வசப்படுத்தணும். திருடம் பக்தியா பத்வா சிவபவதீனம் குருவிபோ. அதனால சுவாவத்தால பிறப்பால மனசு சஞ்சலமாக இருக்கக்கூடிய வர்க்கத்தில் பிறந்திருந்தாலும் கூட தன்னுடைய தபஸால சாதனையால ஈஸ்வரானுகிரகத்தால நினைச்ச மாத்திரத்துல மனசை டக்குன்னு அப்படியே ஒரு பிரேக்கு போட்டு நிறுத்தும்படியான ஒரு சக்தி அடைந்த இந்த மகானுபாவரை மகானுபாவர்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? மனசமாதாய மகானுபாவகா ஜகாமலங்காம் மனசா மனஸ்வி. மகாமனஸ்வியா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் லங்கையில மனசால போய் சேர்ந்தார்னு கிருஷ்ணகாண்டம் பூர்த்தி. அடுத்த ஸ்லோகம் தகாரத்தால் சுந்தரகாண்ட ஆரம்பம். தத்தோ ராவண நீதாயாக சீதாயாக சத்ருகர்ஷணஹ ஏஷ பதமன்வேஷ்டும் சாஹரணாசரிதேபதி. சுந்தரகாண்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுந்தரகாண்டத்துடைய பெருமை என்ன, சுந்தரகாண்டத்துடைய பாராயண கிரமங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் சொல்லி ஆரம்பிக்கணும். அது நாளைக்கு நாளையிலேருந்து ஆரம்பித்து ஒரு எட்டு நாளாவது குறைஞ்ச, ஏன்னா சுந்தரகாண்டம் எத்தனை நாள் வேணால் சொல்லலாம். இந்த ஒரு மாதம் முழுக்க சுந்தரகாண்டமே சொல்லியிருக்கலாம், ஆனால் ராமாயணம் சொந்தம்னு நம்ம பூர்ணமாக ஆரம்பித்ததுனால சுந்தரகாண்டத்துக்கு ஒரு எட்டு நாளாவது குறைஞ்சது கொடுக்கணும். பரமசாரம் ராமாயணத்துடைய ஹிருதயமாக இருக்கக்கூடியது, கேட்குறவா எல்லாருக்கும் காரிய சித்தியை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கே சுந்தரகாண்டத்தை டச் பண்ணி விட்டோமோனோ ஆஞ்சநேய சுவாமி மனசால லங்கையில் போனாள்னா சீதையை பார்த்து விட்டாள்னு தானே அர்த்தம், அதான் சூச்சகம். திரும்பி ராமன்கிட்ட வருதுங்கிறது இட்ஸ் ஒன்லி எ ஃபார்மாலிட்டி. சீதையை பார்த்து விட்டாள் காரிய சித்தின்னு தானே அர்த்தம். இந்த சரித்திரத்தை கேட்டவர்கள்லாம் இதை சிரவணம் பண்ணவா எல்லாருக்கும் சங்கடகர சதுர்த்தியாக இருக்கக்கூடிய இந்த புண்ணிய தினத்தில் பிள்ளையாருடைய அனுகிரகத்தால் சீதாராமச்சந்திரமூர்த்தியுடைய அனுகிரகத்தால் ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தால் சங்கடங்கள்லாம் நிவர்த்தியாகி சகல காரியங்களும் சித்திக்கும்படியா பகவானும் பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனும் அனுகிரகம் பண்ணம்னு பிரார்த்திச்சு கிஷ்கிந்தாகாண்ட பூர்த்தியோடு இன்னைக்கு உபசம்ஹாரம் பண்ணிக்கிறது. ஐஜ கதம்ப மதம்ப கதம்ப வன பிரியவாசி நிகாசரதே சிகரி சிரோமணி துங்க ஹிமாலய சிங்க நிஜ லய மத்யகதே மது மதுரே மது கைட்டப கஞ்சினி கைட்டப பஞ்சினி ராசரதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்ய கப தினி சைலசுதே. ஐஷத கண்ட விகண்டித ருண்ட விதுண்டித சுண்ட கஜாதிபதே ரிபுகஜ கண்ட விதாரண சண்ட பராக்கிரம சுண்ட மிருகாதிபதே நிஜபுஜ தண்ட நிபாதித கண்ட விபாதித முண்ட பட்டாதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்ய கப தினி சைலசுதே. ஜாதுதுரி பாதுக மிகாசுர ஜனந்திரா சோக பர மூகமபி தோக்கமிவ பாந்தம் பிருங்கருச்சி சங்கர கிருதங்கலதி கந்தம் வாதபுர நாதமிவ மாதனூர்தப்ஜே கல்யாண ரூபாய கதௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணா சுதாப்தே கம்வாதி திவ்யாயுத சத்கராய வாதாதயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 நாராயண
மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராம ஹிதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திர ஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஹ கோபிராமணேபியஃ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியேர்வா புத்யா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி ஸ்ரீராமச்சந்திரகா ஸ்ருதபாரிஜாதகா சமஸ்த கல்யாண குணாபிராமஹ சீதாமுகாம்போருக சஞ்சரீகா நிரந்தரம் மங்களமாதனோது த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரிமே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதபிரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்க பிந்து மாத்ராஶ்ச பத பாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தம க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குரு சத்தம க்ஷமஸ்வ ஹரிசத்தம யஜேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரஜே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே த்வாம் நமாமி காமாட்சி குருவர்ய பாதுகே சரணம்.